सिद्धि विनायक मूर्ति की जय। गोपिका जीवन स्मरण गोविंदा गोविंदा जानकी कांत स्मरण जय जय राम राम हर हर नमः पार्वती पतये हर हर महादेव श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विदींद्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीहिमा शून्य कवित्ववर्ष जननी याः कापि कादम्बिनी महारारातिमनो विमोहन विधौ काचित्तमः कन्दली कामाक्ष्याः करुणाकटाक्षदघधी कामायमे कल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिः सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारम् मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकम् पुस्तकञ्चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साह मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखां वन्दे वाल्मीकिकोकिलम् वाल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं को न याति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तः तं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आहञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहम् पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेही सहितं सुरद्रुमतले हैहिमे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरतादिभिः परिवृतम् राहमं भजे श्यामलं नमोस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै नमोस्तु रुद्रेन्द्रयमानिधेभ्यः नमोस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रम् राधासहायम् अतिसुन्दरमन्दहासं
वाहातादये शमनिशं हृदि भावयामि श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणं अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजगदेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्त्रारं कुलदीवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदीवतं बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत् अञ्जिरे ओन्रुपेत्रानञ्जिरे ओन्रैत्ताभि அஞ்சிரே ஒன்றாராக ஆகாரியர்க்காக ஏகி அஞ்சிரே ஒன்று பெற்ற அணங்கை கிண்டு அயலாரூரில் அஞ்சிரே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊஹு நிலைச்சுவர் வைத்து கண்பு தூண்ணாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது மாஷல் தாகானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமல திருவினுக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தபத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழுந்தாய் ஸ்ரீஹரயே நம. சீதாலட்சுமண பரதசத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மணே நம. குருபவனபுரேஷாய நம. சத்குருச்சரணாரவிந்தாப்யாம் நம. வாக்தேவ்யை நம. ஓம் ஹனுமதே நம. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேஷ ஸ்ரவண பட்டன மாத்ரேன பக்துஷ்ச ஶ்ரோத்ரீணாம் தர்மாதி நிகித புருஷார்த்த சித்தி ப்ரதே சமஸ்த கலி கல்மஷாப நூதன பட்டுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகீய ஆதிகாவியே அயோத்யாகாண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வ கதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரயே நம. ஸ்ரீயப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுக்கிரக விசேஷத்தால நடந்து வரக்கூடிய இந்த ஸ்ரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் பகவான் பிதிருவாக்கியத்தை சிரசால கொண்டு கானகம் புகுந்த ராவோட ராவா ஜனங்கள் எல்லாரையும் பிரமிக்கும்படியாக செய்யக்கூடிய ரீதியில் சுமந்திரனை கூட்டு ஒரு முகூர்த்தம் வடக்க தேரை செலுத்தி அப்புறமா மறுபடியும் தெற்க நோக்கி செலுத்தணும், நான் எந்த திசையில் பேருக்கேன்னு ஜனங்களுக்கு தெரியாமல் இருக்கணும், இப்படி உத்தரவு போட்டாள். சுமந்திரம் அது மாதிரி பண்ணிவிட்டாள். காற்றால் எழுந்திருந்து பார்த்த உடனே பெரிய ஏமாற்றம் ஜனங்களுக்கு. சுவாமியையோ லக்ஷ்மணியோ சீதையோ தேரையோ சுமந்தனையோ குதிரையிலோ பார்க்க முடியாமல் ரொம்ப தாபப்பட்டு இங்கேயே சரீரத்தை விட்டுள்ளாமா? ஒரே ஒத்தந்தான் புண்ணிய புருஷன் நாளா உலகத்துல. ஏக சத் புருஷோலோகே லக்ஷ்மண சக சீதையா யோனு கச்சதிகா குஸ்தம் பிராஹாதரும் பாலகன்வனேஹே. ஒரே ஒரு சத்புருஷன்தான் இருக்கான் உலகத்துல. அண்ணா பின்னாடி தொடர்ந்து போகக்கூடிய லக்ஷ்மணன் இந்த ராமனுடைய திவ்யமான சாமுத்ரிகா லட்சணங்களையும் குணங்களையும் நினைச்சு நினைச்சு புலம்புறாள். அயோத்தியா வாசிகள் தான். பூர்ணச்சந்திரா நனஷ்யாமஹா கூடஜத்ருஹு அரிந்த மகா ஆஹாஜானுபாஹு பத்மாட்சஹா ராஹமோ லக்ஷ்மண பூர்வஜஹா பூர்வாபிபாஷி மதுரஹா சத்யவாதி மகாபலா சௌஹம்யா சர்வஸ்ய லோகஸ்யே சசிவத் சௌம்ய தர்ஷனஹா. ராமன்
தீர்க்கமான புஜதண்டங்களோடு இருக்கக்கூடியவராச்சே, பூர்ணச்சந்திரனை போல பார்க்க பார்க்க திகட்டாத முகலாவண்யம் கொண்ட பிரபு ஆச்சே, அப்பேற்பட்ட பிரபு லக்ஷ்மணனுக்கு மூத்தவனா தோன்றின பிரபு, பூர்வத்தில் தானே வலுவது போய் பேசக்கூடிய பிரபு, மதுரமா பேசக்கூடிய பிரபு, சத்தியத்தை விட்டு விலகாதவன் மகாபலிஷ்டனா இருக்கக்கூடிய பிரபு, அப்பேற்பட்ட பிரபு, எப்போதும் எல்லா லோகங்களுக்கும் சௌமியமா காட்சியளிக்கக்கூடிய பிரபு, எழுந்துட்டோமேனு சொல்லி தாபப்பட்டு அந்த அயோத்தியாவாசிகள்லாம் மனசில்லாமல் திரும்பறாய். சுவாமி இங்கேருந்து சித்திரகூடத்துக்கு போகக்கூடிய வழியில சிங்கிபேரபுரத்தில் முதல்ல குகனை சந்திச்சு குகன் கொடுத்த ஆதித்தத்தை ஏத்துக்க முடியல, ஆனா குகனுடைய பக்தியை ரொம்ப கொண்டாடி சுவாமி அவனுக்கு அனுகிரகம் பண்ணிவிட்டு ஒரு நாள் ராத்திரி அங்கே தங்கியிருந்து கங்கையை கடந்து அன்னபக்கம் போகணும், அதுக்கு முன்னாடி சுமந்தரை திருப்பி அயோத்திக்கு அனுப்பினாள். அங்கே கங்கையை கடந்து படகுல அன்னண்ட கரையில தெற்க கரையில கொண்டு குகன் விட்டா, குகனையும் திருப்பி அனுப்பிச்சுட்டு தனியா சுவாமியும் லக்ஷ்மணனும் சீதையும் தனியா இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் லக்ஷ்மணன்ட்ட பலவாறு புலம்புறாள் சுவாமி. 53வது சர்க்கம் அயோத்தியா காண்டத்தில் மாஸ்ம சீமந்தினி காச்சித் ஜனனி புத்திர வீத்ரிஷம், எந்த ஒரு தாயாருக்கும் இந்த மாதிரி ஒரு சீமந்த புத்திரன் திறக்கப்படாதுனா, ஜனையே புத்திரமீத்ரிஷம் சௌமித்ரே யோகமம்பாயாக தத்விசோகம் அனந்தகம், நான் ஒரு பிள்ளையாக இருந்து எங்கள் அம்மாவுக்கு என்ன கொடுத்தேன், தீராத சோகத்தை தவிர நான் என்ன என்ன கொடுத்துட்டேன் எங்கள் அம்மாவுக்கு, மன்யே பிரீதி விசிஷ்டா சாஹா, என்னை விட சாரிக்கா சாரிக்கான்னு ஒரு விதமான கிளியை போல இருக்கக்கூடிய பட்சி, அந்த பட்சி என்ன பண்ணுறதா யாரோ சொல்லியிருக்க, அந்த வார்த்தையை கிளிப்பிள்ளையோனோ சொன்னது அப்படியே திருப்பி சொல்கிறது, எஸ்யாஸ்தத் சூயதே வாக்கியம் சுகபாதம் அரேர் தசா, இந்த விரோதியாக இருக்கக்கூடிய ஒரு பிராணியை காட்டி பாதம் அரேர் தசா, அந்த விரோதியுடைய காலை கடிச்சிடும் அப்படின்னு கிளியை பார்த்து சொல்கிறது. அப்படி சொல்லக்கூடிய ஒரு சுவாதீனம் கூட எனக்கு இல்லை, அந்த வார்த்தையை கேட்டு எங்கள் அம்மா கௌசல்ய சந்தோஷப்படுவளே, அந்த மாதிரி சந்தோஷத்தை கூட எங்கள் அம்மாவுக்கு நான் கொடுக்க முடியலையே, இப்படியெல்லாம் பலவாறு தாபப்பட்டாள். பரத்வாஜரை சந்தித்து அவர் வார்த்தையை கேட்டு சித்திரகூடத்தில் போய் திவ்யமான பர்ணசாலையில் வாஸ்து சாந்திகள்லாம் பண்ணி பிரவேசம் பண்ணி சித்திரகூடத்தில் சௌக்கியமாக பகவான் இருக்கிற பொழுது சுமந்தர் அங்கேருந்து 3 நாள் சாப்பாடு இல்லை, தீர்த்தமானம் இல்லை, ஸ்நானம் இல்லை, உடம்பெல்லாம் புழுதியால் அப்படியே முழுகி கிடக்கு. நேர தசரத்தை வந்து சேர்ந்தாள். தசரதர், என் குழந்தை என்ன பண்ணுறான் சொல்லு, என்ன உட்கார்ந்தான், எப்படி உட்கார்ந்தான், எங்கே உட்கார்ந்தான், என்ன பேசினான், என்ன சாப்பிட்டான், எங்கே தூங்கினான், எல்லாத்தையும் சொல்லு. புண்ணியம் தீர்ந்து போன உடனே சாதுக்கள் நடுவில் விழுந்து அதனால் விழுந்த அதிர்ச்சி ரொம்ப அதிகமாக தெரியாமல் மனசுக்கு ஒரு ஆறுதல் அடைஞ்ச யயாதியை போல, நான் என் குழந்தையை விட்டு பிரிஞ்சு அப்படியாவது கொஞ்சம் மனசாந்தி அடைகிறேன், ஆசிதம் ஷயிதம் புக்தம் சூதராமஸ்ய கீர்த்தயா ஜிபிஷ்யாமி அகமே தேனே யயாதிரிவசாதுஷு. இப்படி கதறக்கூடிய நிஷர்களுக்கு சுவாமி சொல்லி அனுப்பியிருக்கக்கூடிய சந்தேகத்தை சுமந்திரர் தெரிவிக்கிறார். நான் சொன்னேன்னு சொல்லி தலைபடிந்து பலமுறை நமஸ்காரம் பண்ணி அபிவாதனம் பண்ணும் அப்பாவுக்கு, ரொம்ப வந்தனீய நமஸ்காரம் பண்ண வேண்டியவரவர். சூதமத்வச்சனாத்தஸ்ய தாஹாத்தஸ்ய விதிதாத்மனஹா சிரசா வந்தனீயஸ்ய வந்தியௌ பாதௌ புனஹா. அம்மாவிடத்தில் சொல்லும், அப்பாவை நன்னா பார்த்துக்கணும், ரங்கநாதன் ஆராதிக்கிற மாதிரி அதே பக்தியோட அதே ஸ்ரத்தையோட புருஷனாக இருக்கக்கூடிய மகாராஜாவையும் ஆராதிக்கணும். தேவி தேவஸ்ய பாதூச்சே தேஹேவத் பரிபாதையா. அதே மாதிரி பரதன்ட்ட ராஜாங்கிற எண்ணம் இருக்கட்டும் பழகிற பொழுது கௌசல்யக்கு சொல்லியிருச்சாலாம் சுவாமி, ஏன்னா அவன் புள்ளதானே நினைக்காதங்கோ, ஸ்தானத்தை சிம்மாசனத்தை எவன் உட்கார்னானோ அவன்தான் ஜேஷ்டன் சத்திரியர்களில், பிராமணாண்டில் யார் அதிகமாக வேதத்தையும் சாஸ்திரத்தையும் அபியாசம் பண்ணிருக்காளோ அவளுக்கு தான் ஜெயிஷ்டியம். வைஷ்யாவில் மாத்திரம்தான் அவளுக்கு பணம் நிறைய யாருக்கு இருக்கோ அவள் ஜெயிஷ்டர். 4வது வருணத்தை சேர்ந்தவாளுக்கு தான் வயசால ஜெயிஷ்டியம்.
இப்போ இந்த மூணாவது வர்ணத்தை சேர்ந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய லட்சணத்தை உலகம் முழுக்க எடுத்து நிறுத்தும். பணம் நிறைய இருந்தால் அவன் ரொம்ப பெரியவன் நினைச்சிட்டு இருக்கா. க்ஷத்திரியர்களில் யார் சிம்மாசனத்தில் இருக்காளோ அவாதான் ஜேஷ்டர்கள். குமாரே பரதே விருத்திகி வர்த்திதவியா சராஜபதி அர்த்தஜேஷ்டாகி ராஜானஹா ராஜ தர்மம் அனுஸ்மரா. ராஜதர்மத்தை ஞாபகப்படுத்தினாலாம் கௌசல்யாதேவிக்கு. பரதனுக்கு சந்தேகம் சொல்லிச்சிருக்க, லக்ஷ்மணன் ஏதாவது சொன்னானோ அப்படின்னு கேட்டாள். லக்ஷ்மணன் சொன்ன விஷயத்தை சொல்கிறதுக்கு தயங்கிண்டு அப்படியே நிற்கிறாள். ராமன் சொன்ன சந்தேகத்தை சுமந்திர தசரத்தை சொன்னாது நேற்றைய தினம் பூர்த்தி பண்ணிச்சு. அதாவது மங்களகரமாக இருக்கணுங்கிறதுனால இப்படி ஒரு நியதி. சம்ஸ்கிருதத்தில் பரத முனிவர் ஒரு உத்தரவு போட்டுவிட்டார், எந்த காவியமாக இருந்தாலும் எந்த நாடகமாக இருந்தாலும் மங்களகரமாக தான் முடியணும், அது ஒன்றும் சோகமாக முடியக்கூடாது. அதனால் பிரவச்சனம் பண்ணுறவாளுக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு பொறுப்பு உண்டு. மங்களகரமான ஒரு கட்டத்தில் தான் நிறுத்தணும். அதனால் பாராயணம் பண்ணுற போதும் அப்படி தான். 63 சிரவணகுமாரனுடைய சரித்திரத்தை சொன்னார்னா அங்கே நிறுத்திக்கலாம். 64 தேசரதர் சரித்திரத்தை விட போகிறார், சரித்திரத்தை விட்டார்னு 64 போய் நிற்கப்படாது. அப்புறம் 77 சம்ஸ்காரம் ஆயிடுச்சுன்னா 77 தான் போய் நிறுத்தணும். இப்படியெல்லாம் சில நீதிகள் சம்பிரதாயமாக பெரியவாழ்கிட்டேருந்து பரம்பரை பரம்பரையாக வந்திருக்கக்கூடிய நீதிகள். ராமர் சொன்ன மங்களகரமான சந்தேசத்தை சொல்லி நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. லக்ஷ்மணன் என்ன சொன்னான்னு கேட்டாள் மகாராஜா. லக்ஷ்மணன் சொன்ன விஷயத்தை சொல்லறதுக்கு கொஞ்சம் தயங்கி நிற்கிறாள், கொஞ்சம் பயந்துட்டே நிற்கிறாள் சுமந்திரர். பரவாயில்லை சொல்லுங்கோ, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கோ, உள்ளதை உள்ளபடி அப்படியே சொல்லுங்கோ அப்படின்னு சொன்ன உடனே லக்ஷ்மணனுக்கு ராமன்ட்ட ரொம்ப பக்தி மிகுந்து போனதுனால ஒரு வேகத்தோடு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அகந்தாவன் மகாராஜே பித்ருத்வம் நோபலக்ஷகே பிராஹதா பந்துஷ்ச பர்த்தாச்ச பிதாச்ச மம ராகவஹா. எனக்கு பிராதா பர்த்தா பந்து எல்லாமே ராமன்தான். நான் தசரதர், நான் அவரை பிதாவாக பார்க்கலே, அவர் எனக்கு பிதா இல்லை, நான் அவருக்கு பிள்ளை இல்லை சொல்லுன்னு சொல்லிச்சிருக்கேன். மகாதா ராமோ மத் பிதா ராமச்சந்திரா பிராஹதா ராமோ மத்சகா ராகவேஷா சர்வஸ்வம் மே ராமச்சந்திரோதயாளு நான்யம் தெய்வம் நெய்வஜானே நஜானேகே. இதே சந்தேகத்தை லக்ஷ்மணன் பரதனுக்கு சொல்லியிருக்கிறார் கம்பனுடைய பாட்டு. மின்னுடன் பிறந்த வாழ் பரதவேந்தற்கு மண்ணுடன் பிறந்திதன் மண் கொண்டு ஆழ்கின்ற தன்னுடன் பிறந்திதன் தம்பி முன்னிலன் என்னுடன் பிறந்த யான் பதியே நின்ற பரதன் எனக்கு பிராதாவும் இல்லை, நான் அவனுக்கு பிராதாவும் இல்லை, நான் தன்னந்திரியா நிற்கிறேன், ஆனா வலிமையில நிற்கிறேன், தனியா நிற்கிறேன், கோழையா நிற்கிறேன், பலகீனமா நிற்கிறேன், பலவானா நிற்கிறேன், என்னுடன் பிறந்த யான் பதியே நின்ற இப்படி எல்லாம் சொல்லி வச்சிருக்க. சுவாமி பரதனுக்கு ஒரு சந்தேகம் சொல்லி நினைச்சாடாம். எவ்வருள் என்பையின் வைத்தது இன்சொலால் அவருள் அவ்வையின் அருளுக என்றியார். எங்கிட்ட எத்தனை பிரியத்தை வச்சியோ பரதா, அதே பிரியத்தை நீ உங்கள் அம்மா கைக்கு இடத்துல வைக்கணும் அப்படி சொல்லி நினைச்சிருக்காள். சீதை ஏதாவது சொன்னாலோன்னு கேட்டாள் ராஜா. சீதை ஒன்றும் சொல்லலை, தலை குறிஞ்சு நின்னாள், கால் கெட்டவரால் பூமியை வருடிந்தாள், கண்ணிலபடி ஒரு கட்பட்டு ஜலம் மல்கி நிற்கிறது, வேற ஒன்றும் சொல்லலை. இப்படியெல்லாம் சந்தேகத்தை சொன்னாள் சுமந்திரர். கௌசல்யாதேவி ரொம்ப வருத்தப்பட்டாள். ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு முதல் கதி பர்த்தா தான். அந்த பர்த்தா சரியாக அமையலைன்னா ஜென்மா முழுக்க ஒரு தீராத குறை அது. அண்டர்ஸ்டாண்டிங், ஹஸ்பண்டுடைய அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா ஜென்மா முழுக்க தீராத குறை. ஒரு புள்ளை பிறந்துவிட்டா அந்த புள்ளை முன்னுக்கு வந்து அவன் மூலமாக நம்முடைய கஷ்டம் நிவர்த்தி ஆகும்னு காத்திருந்திருப்பாள். இன்னைக்கும் ஆயிரக்கணக்கான ஸ்திரீகள் அப்படி தான் இருக்கா. ரெண்டாவது கதி புள்ள தான். மூணாவது கதி யாரு, பிறந்தாத்துல யாராவது ஆறுதலாக ரெண்டு வார்த்தை சொல்லி அன்பாக பேசுறதுக்கு யாராவது இருந்தால் அவள் தான் கதி. நாலாவது கதி ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு வேற கதி கிடையாது. கூட்டாள் கதி ரேக பதி நார்யாகா த்விதீயா கதிராத்மஜா திருத்தீயாஜாத்தயோ ராஜன் சதுர்த்தீனேக வித்யதே
தசரதர் கைகி இடத்திலேயே அதிகமாக பிரியத்தை காட்டின்னு இருந்துட்டால் கௌசல்யக்கு அந்த முதல் ஆப்ஷனுக்கு இடமில்லாமல் வெடித்து ராமர் மூலமாக கஷ்ட நிபுர்த்தி அருமை காத்திருந்தால் ராமனும் காட்டுக்கு போயிட்டாள். அதே மாதிரி பிறந்தாத்து செல்வாக்குன்னு ஒன்றும் இல்லை கௌசல்யக்கு, பகவான் தான் கதி, ரங்கநாதன் தான் கதி. அப்போ ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாலாம், நீங்கள் நாலு குழந்தைகளில் ஒரு பிள்ளைய காட்டுக்கு அனுப்பிச்சிருக்கேள், ரெண்டாவது பிள்ளை கூட போயிருக்கா, பாக்கி ரெண்டு பிள்ளைகள் கே கே தேசத்தில் இருக்கா, நான் பெற்றெடுத்ததே ஒரே ஒரு பிள்ளை, அந்த ஒரு பிள்ளையும் விட்டு பிரிஞ்சு நான் என்னமா வாழ்வேன், நான் சம்மதம் தெரிவிக்கிறேன் அவன் காட்டுக்கு போகிறதுக்கு, நான் ஒன்றும் மனசு ஒப்பி அனுப்பலை. ஏகபுத்திர வினா புத்திரம் கதம் ஜீவி துமுத்சஹே ஹே, தசரதர் ரொம்ப துடிச்சுன்னு இருக்க. அப்போ கைகூப்பி பிரார்த்திச்சாலாம் கௌசல்யத்தில், அம்மா நானும் வேணும்னு அனுப்பதே, சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு அனுப்பும்படியா நேர்ந்துடுத்து, அதனால நான் நிர்பந்தத்தில் மாட்டின் விட்டேன்னு கைகூப்பின உடனே, நீங்கள் கைகூப்பப்படாது என்னிடத்துல, ஒரு ஸ்திரீ இடத்துல பர்த்தா போய் இப்படி கைகூப்பி விட்டாருன்னா அந்த ஸ்திரீக்கு க்ஷேமம் ஏற்படுமா, எனக்கும் தெரியும் தர்மம் தெரியும், நீங்கள் தர்மஜ்யாள் தெரியும், ஜானாமி தர்மம் தர்மஜ்ய துவாஹம் ஜானே சத்தியவாதினும் புத்திரசோகார்த்தையா தத்து மயா கிமபிபாஷிதம். புத்திரனை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சோகத்தால் ஏதோ வாயில் வந்து பேசிவிட்டேன், நான் மாட்டில் பேசிவிட்டேன், இல்லைன்னா வாஸ்தவத்தில் நீங்கள் தர்மாத்மான்னு எனக்கு தெரியாதா, சோகம் வந்தால் தைரியத்தை அழிச்சிடுவான், சோகோ நாசகதே தைரியம் சோகோ நாசகதே ஸ்ருதம் சோகோ நாசகதே சர்வம் நாஹாஸ்தி சோக சமோரிப்பு. தைரியத்தை அழிச்சிடும் சோகமானது, படித்த படிப்பெல்லாம் அப்படி பிரமேல புத்தி அப்படியே பிளாங்காக போயிடும் சோகம் வந்து கொடுத்துனா, ஒன்றும் தோணாது, எத்தனை வருஷம் என்ன சாஸ்திரங்கள் எத்தனை வித்தியைகள் படிச்சிருந்தா என்ன, அவ்வளவையும் அழிச்சிடுமாம் சோகம், எல்லாத்தையும் அழிச்சிடும் சோகத்தை போல ஒரு பெரிய விரோதி ஒரு ஜீவனுக்கு கிடையாது. இப்படியெல்லாம் தெரியாமல் தசரதனுடைய மனசு வருத்தப்படும்படியா தான் பேசி போமோங்கிற ஒரு சந்தேகத்தில் கௌசல்யா தேவி சமாதானம் சொன்னாள். ரொம்ப நாள் முன்னாடி தசரதர் பிரம்மச்சாரியாக இருக்கிறவங்க நடந்த ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்தின்னு இத்தனை நாளாக சொல்லலை, இப்போதான் கௌசல்யா தேவியிடத்தை சொல்கிறாள். யதாச்சரதி கல்யாணி சுபம் வா எதி வா சுபம் ததேவ லபதே பத்ரே கர்த்தா கர்மஜமாத்மனா. அது சுபமோ அசுபமோ நல்லதோ கெட்டதோ கர்மாவுடைய பலத்தை அனுபவிக்காமல் இருக்க முடியுமா ஒரு ஜீவன். நான் பிரம்மச்சாரியாக இருந்தேன், விவாகமாகறதுக்கு முன்னாடி ஒரு நாள் காட்டில் வேட்டையாடுறதுக்காக போன பொழுது ஏதோ ஒரு மிருகம் வந்து ஒரு ஜலாசயத்தில் இறங்குற மாதிரி ஒரு சப்தம் கேட்டுது, சப்தபேதின்னு ஒரு அஸ்திரம், சப்தம் வரக்கூடிய திக்கில் பானத்தை பிரயோகம் பண்ணேன், அடுத்த க்ஷணம் ஒரு மனுஷருடைய குரல் கட்டுது, ஓடி போனேன். வாஸ்தவத்தில் அது மிருகம் இல்லை, ஒரு பிரம்மச்சாரி பையன் அப்பா அம்மாவுக்காக குடத்தில் ஜலம் எடுத்துன்னு போகிறதுக்காக ஜலாசயத்தில் இறங்கியிருக்கான். என்னை பார்த்த உடனே ஏகே நகதுபானே நே ஹே மர்மணி அபிகிதே மமா தௌ அந்தௌ நிகதௌ விருத்தௌ மாஹாதா ஜனயிதா சமே சௌகதம் துர்பலௌ அந்தௌ மத்பிரதீக்ஷௌ பிபாசிதௌ சிரமாஷா கிருதாம் திருஷ்ணாம் கஷ்டாம் சந்தாரகிஷ்யதா நனூனம் தபசோ வாஸ்தி பதயோகஹா ஸ்ருதஸ்யவா. என்னுடைய மார்பில் ஒரே ஒரு பானத்தை போட்டேள், இந்த ஒரு பானம் ரெண்டு பேரை வதம் பண்ணிவிட்டேனாம், எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் கண் பார்வை இல்லாமல் இருக்காள், தாகத்தால் நாக்கு உடந்திருக்கு, அவள் ஜலம் கொண்டு போகணுங்கிறதுக்காக இந்த ஜலாசயத்தில் இறங்கினேன், குடத்தோட ஜலத்தை எடுத்துகிட்டு போகணும்னு இந்த சமயத்தில் பானத்தை போட்டு கீழே விழுந்துட்டேளே. ரொம்ப நாளையாக என்னுடைய ஆகமனத்துக்காக காத்துன்னு இருக்கக்கூடிய அவர்கள் அவள் எப்படி பொறுத்துப்பா, இந்த தாகத்தை எப்படி பொறுத்துப்பா, நான் உயிர் எழுந்துட்டேங்கிற செய்தி எப்படி தாங்கிப்பா, எத்தனையோ தபஸ் பண்ணேனே, நல்ல ஞானங்கள்லாம் அடையணுங்கிறதுக்காக சாதனைகள் தான் பண்ணேனே, அத்தனை சாதனைகளும் பிரயோஜனம் இல்லாமல் வெடித்தே, நீங்கள் ஒரே ஒரு காரியம் செய்யணும், எனக்காக செய்யணும். தான் யாருங்கிறத தசரதர் அறிமுகப்படுத்தின்றார், அவர் ஒன்றும் யாருக்கு தெரியாமல் இப்படி ஓடி போகணும்னு நினைக்கல, தான் தசரதன் சூரிய வம்சத்தில் வந்த ராஜகுமாரன்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு பெரிய உபகாரத்தை பண்ணோம், இது
இயமே கபதி பந்தாக இதுதான் ஒத்தேடி பாதையா இருக்கு. எத்திரமே பிதுரா ஆசிரமஹா, இங்க அப்பாவுடைய ஆசிரமம் இருக்குங்க, அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பேருக்கும் இங்க ஜலத்தை கொண்டு போய் கொடுக்கணும் நீங்க, அப்ப அதாகத்தை சிமரம் பண்ணிக்கும்படியா செய்யணும்னு பிரார்த்திச்சாள். அப்ப மார்பில் இருக்கக்கூடிய பானத்தை நீங்க உருவி விட்டுடுங்க, நெஞ்ச போய் தெச்சிருக்கு இந்த பானம் உருவி விட்டுடுங்கன்னு சொல்லி பிரார்த்திச்சார். அந்த குழந்தைக்கு என்ன பேருங்கிறத வால்மீகி சொல்லலை. சம்பிரதாயத்தில் கர்ண பரம்பரையா சவணகுமாரன் அப்படின்னு ஒரு பேர் சொல்லுவா பெரியவாள் தான். மார்பில் இருக்கக்கூடிய பானத்தை உருவிட்டு நல்லா கைகாலெல்லாம் அலம்பிட்டு அந்த பாத்திரத்தில் தீர்த்தத்தை எடுத்துட்டு ரொம்ப கனத்த நெஞ்சோட குனிஞ்ச தலையோட வருத்தத்தோட அந்த விருத்தர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகிறார் தசரதர். அவ கண் பார்வை கிடையாதோனும் யாரோ வராது, காலடி ஓசையாக தெரியுது, தன் புத்தன்தான் வரான்னு அனுமானம். சாதாரணமாக நான் வந்துட்டேன்னு குரல் கொடுத்துட்டே வருவான் சவணகுமாரன். தசரதருக்கு இது தெரியாது. அவர் பேசக்கூடிய நிறையிலிருந்து நெஞ்சு அடைச்சல் வருது துக்கம், அப்படி தெரியாமல் ஒரு பெரிய பாபத்தை பண்ணிட்டோமே அப்படின்னு மனசு துக்கத்தில் முழுகி கிடக்கு. ஏன்பா பேசாமல் இருக்கே? அந்த கிழவர் கேட்குற பிள்ளைய பார்த்து அப்பா கேட்குற, நான் ஏதாவது நானோ உங்கள் அம்மாவோ உனக்கு மனசு வருத்தப்படும் முடியா செஞ்சு விட்டோமோ, அதை போய் நீ மனசில் பாராட்டப்படாது, நீ தபஸ்வியாச்சே. யத்வதே கங்கிருதம் பித்ரே புத்ரே மாஹாத்ராதே யதி வாமயா நதன் மனசி கர்த்தவ்யம் த்வயாதா தபஸ்வினா கதிஸ்துவம் அகதீனாஞ்ச சக்ஷுஸ்துவம் ஹீன சக்ஷுஷாம் சமாசக்தாஹ த்வயி பிராணாஹ கிம் த்வம் நோனாபிபாஷசே. கண்ணில்லாதவர்களுக்கு நீதான் கண்ணா இருக்க, கதியற்ற எங்களுக்கு நீதான் கதியா இருக்க, உங்ககிட்டதான் நாங்கள்லாம் உயிர் வச்சிருக்கோம், ஏன் பேசாம கேப்பா குழந்த அப்படின்னு கேட்டார். நான் உங்க பிள்ளை இல்லை, உங்க பிள்ளைய தெரியாம சப்தபேதி என்ற பானத்தால அடிச்சு கீழே வீழ்த்தின சூரிய வம்சத்துல வந்த ராஜகுமாரன் தசரதம் உங்கள்கிட்ட இந்த குடம் தீர்த்தத்தை கொண்டு வரதுக்காக வந்திருக்கேன்னு சொன்னார். அந்த சவணகுமாரன் ரத்தம் வீதிட்டடிக்கிறது, மார்பை போய் பானம் தச்சிருக்கு, அந்த சிரமத்துல கூட தசரதருக்கு ஒரு ஆறுதல் சொல்லிட்டுருக்க. பிரம்மஹத்தி பண்ணிவிட்டோமோன்னு கவலை வேண்டாம் உங்களுக்கு, நான் பிராமணன் இல்லை அப்படின்னாலாம். சூத்ராயாமஸ்மி வைஷ்யேனே ஜாஹாதோ ஜனபதாதிபஹ. ஒரு நாலாவது வர்ணத்தை சேர்ந்த தாயாருக்கும் வைஷ்ய பிதாவுக்கும் பிறந்து வந்தான். தபஸால வசந்த ஒரு ஸ்தானத்தை அடைஞ்சிருக்கார் சவணகுமாரன். ஆனால் பிறப்பால பிராமணன் இல்லை. அதனால பிரம்மஹத்திக்கு சமமான ஒரு பாபம் பின்னாடி வியாக்கியானம் பண்ணுறது அப்படி சொல்கிறார். பிரம்மஹத்தி டைரக்டா, பிரம்மஹத்தி இல்லை, பிரம்மஹத்திக்கு சமமான ஒரு பாபம் தசரதருக்கு வந்திருக்கும். இவராக போய் அந்த கிழவர்கிட்ட தான் செஞ்ச காரியத்தை ஒப்புத்தின்றி சொல்லாமல் இருந்தால் இவருக்கு பிரம்மஹத்திக்கு சமமான ஒரு பாபம் வந்திருக்கும். அவ ரெண்டு பேரும் துடிச்சு போயிட்டாலாம் பல ஸ்லோகங்களால புறம்பாளுங்க. ராத்திரி 12 மணிலேருந்து வெடிகாரத்தாலும் மட்டும் அது ஒரு காலமாக தனியாக ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லியிருக்கா, அபரராத்திரம்னு பேர். அந்த அபரராத்திர காலத்தில் வெடிகாரத்தால 3:30 to 3:45 மணிக்கெல்லாம் எழுந்திருந்து சிறந்த சாஸ்திரங்களெல்லாம் பாராயணம் பண்ணுவரே சவணகுமாரன். இந்த மாதிரி வேற யார் பண்ண போகிறாள்? கோகி அபரராத்திரே மாம் உத்தாய சாபகிஷ்யதி. அபரராத்திரேஸ்மின்னு நான் எப்படி கேட்க போறேன் இந்த சப்தத்தை? அதீயானஸ்ய சததம் சாஹாஸ்திரம் மான்யத் விசேஷதா. அது மாத்திரம் இல்லை, கோகி சந்தியாம் உபாசித்வா ஸ்நாஹாத்வா உத உதாசனா. காத்தால் எழுந்திருந்து ஸ்நானம் பண்ணி சந்தியாவனம் பண்ணி அக்னியை உபாசிச்சுட்டு எனக்கு உட்கார்ந்துட்டு நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லி எனக்கு பெரிய மனசுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடிய குழந்தை இனிமே வேறு யார் இருக்கா? புத்திரசோக பயார்ஜிதூ. புத்தனை விட்டு பிரிவோமோ பிரிவோமோங்கிற பயத்தால் ஒரேடியாக துடிச்சுட்டு இருக்கக்கூடிய எனக்கு வேறு யார் க்ஷேமத்தை கொடுக்க போகிற? பலமூலாசனம் கிருத்வா கோஹோவா பிரியமிவா தத் இவா திதிம்.
भोजयिष्यति मा भोजयिष्यति अकर्मण्यम अप्रगम அப்பிரகிரகம் அநாயகம். காட்டுல கிடைக்கக்கூடிய கிழங்குகள் பழங்குகளெல்லாம் பழங்களையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு பிரியமா யார் சாப்பாடு கொடுக்க போறா, நானும் அகர்மண்யம் ஒரு வேலை செய்யக்கூடிய சக்தி இல்லாதவனா இருக்கேன். அப்பிரகம் அப்பிரகிரகம் கையில ஒன்றும் திரவியம் கிடையாது, எனக்குன்னு ஒன்றும் திரவியம் கிடையாது. அநாயகம் ஒரு வழிகாட்டுறதுக்கு சக்தி இல்லை எனக்கு. அப்படி இருக்கக்கூடிய எனக்கு யாரும் போஜனம் பண்ணி வைக்க போறா? யமதர்மராஜா இடத்துல போய் நான் பிரார்த்திக்கிறேன், எங்க ரெண்டு பேருக்காக என்னுடைய பிள்ளைய கொஞ்சம் விட்டு வைப்பா, ரெண்டு பேரும் தவிக்கிறாளே, கண் இல்லையா அவளுக்கு, வேற யாரும் கதி இல்லையா, கொஞ்சம் விட்டு வைன்னு பிரார்த்திக்கிறேன். இப்படியெல்லாம் பலவாறு பிரார்த்திச்சு பிள்ளையே எழுந்துட்டோம். இனிமே எங்களுக்கு தீர்த்தம் குடிச்சா என்ன, குடிக்காம போனா என்ன, பிள்ளை இருக்கக்கூடிய இடத்துக்கு எங்களை அழைச்சின்னு வரணும் அப்படின்னு தசரதை கூப்பிட்டு சொன்னேன். தசரதன் முள்ள அழைச்சின்னு வர இந்த இடத்துல தசரதர் குரல் கொடுக்கலேன்னு 5 நிமிஷம் முன்னாடி பார்த்தோம். இந்த சூக்மங்கள் எல்லாம் புராணங்கள்ல இதிகாசங்கள்ல இருக்கக்கூடிய சூக்மங்கள், அத்தனை சூக்மங்களுக்கும் மகா பெரிவா நடத்தையில காட்டிருக்கா. பெரியவா காத்தால 3 மணிக்கெல்லாம் எழுந்திருந்து ஒரு மணி நேரம் தியானத்துல இருப்பாள், அப்புறம் மௌனமா இருப்பாள், அதுக்கப்புறம் மேற்கொண்டு அனுஷ்டானம் நடக்கும். மௌனமா இருக்கும், உத்தரங்கிட்ட போக மாட்டான். அந்த தபஸ் என்னன்னு யாருக்கு தெரியும்? பரமேஸ்வரன் தட்சிணாமூர்த்தியா இருக்க ஒரு பக்தர் கண்டுன்னு அவருக்கு பார்வை கிடையாது. வேற ஒருத்தருடைய சகாயத்தோட காலத்தால் 3:30 மணிக்கு வந்திருக்கார் பெரியவா தரிசனத்துக்காக. மௌனமா ரொம்ப நாளா அந்த சமயத்துல மௌனமா இருக்கக்கூடிய பெரியவா நிக்கி வாயை திறந்து, சங்கரா வா சௌக்கியமா இருக்கியான்னு கேட்டா. அவருக்கு ஒரே அடியா புலகாங்கிதமா போயிடுத்து. பக்கத்துல பார்த்து இருக்கிற வாழ்க்கைலாம் ஒரே பிரமை. பேசிவிட்டாளே பெரியவா, மௌனத்தை விட்டுவிட்டாளே அப்படின்னு மௌனம் கரைஞ்சப்புறம் சொன்னாளாம். நீங்கள்லாம் என்னை பார்க்கிறேன், பெரியவாளை பார்த்தோங்கிற திருப்தியாவது இருக்கு, அவருக்கு 2 கண்ணும் தெரியாது, என்னை பார்க்க முடியாது, அவர் வந்திருக்கிறத நான் கவனிச்சுட்டேன்னு ஒரு குரல் கொடுத்து சௌக்கியமா இருக்கியாப்பான்னு கேட்டுவிட்டா, பெரியவா என்னை கவனிச்சுட்டான்னு ஒரு சந்தோஷத்தை இன்னைக்கு முழுக்க சந்தோஷமா அதுக்கு போகிறவர். மகான்களுக்கு தான் இது மாதிரி தோணும். எந்த விரதத்தை எப்போ அனுஷ்டானம் பண்ணும், எப்போ விடணும்னு யாருக்கு தெரியும்? இது மகான்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி தசரதர் குரல் கொடுக்கல, அதனால பிள்ளைன்னு நினைச்சு விட்டார். முதல்ல தான் யாருன்னு தசரதர் சொன்ன உடனே ரொம்ப புலம்பி தசரதர் அழைச்சின்னு வர குழந்தையுடைய சரீரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து சம்ஸ்காரம் பண்ணி, யாம் கதிம் சகர சைவ்யா, இந்த சூரிய வம்சத்துல பிறந்த ராஜாக்கள் பல பேரை சொல்ற, சகரனும் சிவி சக்கரவர்த்தியும் நவுஷனும் துந்துமாரனும் இப்பேற்பட்ட புண்ணிய ராஜாக்கள் எல்லாம் எந்த புண்ணியகதி அடைஞ்சாலோ, யாம் கதிம் சகர சைவ்யா திலீபோ ஜனமே ஜயஹ நவுஷோ துந்துமாரச்சே தாஹம் கதிம் கச்ச புத்திரகா. நவுஷனும் துந்துமாரனும் திலீபனும் ஜனமேஜயனும் எந்த புண்ணியலோகத்தை போய் அடைஞ்சாலும், சூரிய வம்சம் சந்திர வம்சம் 2 வம்சத்துல வந்த ராஜாக்களுடைய பேரெல்லாம் கலந்து இருக்கு இந்த ஸ்லோகத்துல. அந்த புண்ணியாத்மாக்கள்லாம் அடைஞ்ச லோகத்தை நீயும் அடையணும். யாகதி சர்வசாதுனா ஸ்வாஹாத்யாயாத் தபசஸ்யாஹ யா பூமிதஸ்ய ஆஹிதாக்னேஹே ஏகபத்னீவிரதஸ்யசகஸ்ரவ்ரதாத்ரீணாம் குருசேவாபிருதாமபீஹி. சாதுக்களுக்கெல்லாம் எந்த புண்ணியலோகம் கிடைக்குமோ, சுவாத்தியாயம்னு சொல்லக்கூடிய வேதத்திலேயே நிஷ்டர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த புண்ணியகதி கிடைக்குமோ, அதே மாதிரி ஆகிதாக்னியாக ஒருவேளை தவறாமல் அக்னியை நின்னார் திரேதாக்னியை ஆராதனம் பண்ண ஆகிதாக்னிகளுக்கு எந்த புண்ணியலோகமோ, ஏகபத்னி விரதனா இருக்கக்கூடியவனுக்கு எந்த புண்ணியலோகமோ, கோசகச பிரதாத்ரீணாம் குருசேவா பிரதாமபி தேகன்யாசக்கு தாம் யாச்ச தாம் கதியும் கச்ச புத்திரக. ஆயிரக்கணக்கான பசுக்களை புண்ணியகாலத்தில் போய் புண்ணியக்ஷேத்திரத்தில் சத்பாத்திரமா இருக்கக்கூடிய ஒரு புண்ணியவானுக்கு கொடுக்கக்கூடியவருக்கு என்ன பலன் கிடைக்குமோ, என்ன புண்ணியகதி கிடைக்குமோ, குருவுக்கு சேவை பண்ணிட்டே இருக்கக்கூடியவருக்கு என்ன புண்ணியம் கிடைக்குமோ, அதே மாதிரி சரீரத்தை போய் போர்க்களத்தை தியாகம் பண்ணக்கூடிய ஒரு க்ஷத்திரிய வீரனுக்கு எந்த புண்ணியலோகம் கிடைக்குமோ, அந்த புண்ணியலோகத்துக்கு நீ போகணும் அப்படின்னு சொல்லி சம்ஸ்காரம் பண்ணால் என்ன ஆச்சுன்னா, சம்ஸ்காரம் முடிஞ்ச உடனே திவ்ய ரூபம் தெரிச்சு இந்திரனோட காட்சி அளிச்சாலும் ஆகாசத்தில். சாதாரணமாக சம்ஸ்காரமாகி ஒரு ஜீவன் சரீரத்தை விட்டு உயிர் பிரிகிறதுன்னு சொன்னால் அந்த பிரிஞ்சு போகக்கூடிய உயிரை நம்மளால் பார்க்க முடியாது. இது வந்து விதிவிலக்கா அப்பா அம்மாவுக்கு மாத்திரம்
இந்த அப்பா அம்மாவுக்கு பண்ண சேவையானது அவனுக்கு வேற ஒன்றும் யோகியதையே வேண்டாம். அப்பா அம்மாவுக்கு பண்ண சேவை இந்திரனோடு சேர்ந்து புண்ணியலோகத்துக்கு விமானத்தில் ஏறிட்டு போக போற. மேலே இருந்தபடியே அப்பா அம்மாவை பார்த்து ஒரு விஷயம் சொன்னாடா, பிராப்தமஸ்மி மகஸ்தானம் பிராப்த மத்திய மகஸ்தானம் பவதோஹோ பரிசாரணாத் பவந்தௌ அபி மாம் க்ஷிப்ரம் பவந்தௌ அபி மே க்ஷிப்ரம் சீக்கிரம் மூலம் உபேஷ்யதா, என்னுடைய ஸ்தானத்துக்கு நீங்களும் சீக்கிரமாக வரப்போறேன். உங்க ரெண்டு பேருக்கும் பண்ண கைங்கரியத்துடைய மதத்தால் நான் புண்ணியலோகத்துக்கு போய் சேரப்போறேன். இத்யுக்வா திவ்யேன விமானேன, திவ்யமான விமானத்தில் ஏறிண்டு இந்திரனோடு சேர்ந்து கிளம்பி புண்ணியலோகம் போயிட்டாள். முனிபுத்திரோ ஜிதேந்திரியா, ஜிதேந்திரியனாக இருக்கக்கூடிய அந்த முனிபுத்திரன் புண்ணியலோகம் போய் சேர்ந்து விட்டாள் அப்படின்னு அவருடைய சவணகுமாரனுடைய மோட்சத்தை சொன்னாள். உடனே பிள்ளையை எழுந்துட்டோம், இனிமே நமக்கு வாழ்த்த ஒன்றும் அர்த்தமில்லை, தாங்களும் சரீரத்தை விட போகிறாள் இந்த விருத்தர்கள். அப்படி சரீரத்தை விடத்துக்கு முன்னாடி அந்த கிழவர் என்ன இருந்தாலும் புத்திர சோகம் இருக்கு, இந்திரனோட சேர்ந்து புண்ணியலோகம் போயிருக்காள், திவ்ய ரூபத்தை அடைஞ்சிருக்காள், இதெல்லாம் தெரிஞ்சாலும் கூட புத்திர சோகம்னு ஒன்று இருக்கு, அது ரேஷில் போகுமா? அந்த சோகத்தை தசரதர் பார்த்து சொன்னாளாம், எனக்கு எப்படி புத்திர சோகம் வந்திருக்கோ அதே மாதிரி கடைசி காலத்தவனுக்கு புத்திர சோகம் வரும். தசரதர் பிரம்மச்சாரின்னு விவாகமே ஆகலை, புள்ள பொறப்பறா பிறக்க மாட்டானானே தெரியாது. ராஜன் தும் புத்திரசோகே நே ராஜன் காலம் கமிஷ்யசி ஏவம் தும் புத்திரசோகேன ராஜன் காலம் கமிஷ்யசி அஜ்ஞானாத்து ஹதோ யஸ்மாத் க்ஷத்ரியேண த்வஜா முனிஹி தஸ்மாத்வாம் நாவிஷத்யாஷு பிரம்மஹத்யானராதிபா. நீ தெரியாமல் வானத்தை போட்டு என்னுடைய பிள்ளையை வீழ்த்தினதுனால பிரம்மகத்திக்கு சமமான தோஷம், பிரம்மகத்தியாங்கிற பதத்துக்கு பிரம்மகத்திக்கு சமமான தோஷம்னு வியாக்கியானம் பண்ண, பிரம்மகத்திக்கு சமமான தோஷம் ஒன்று வந்து பாதிக்காமல் இருக்கு. நீயா வந்து இந்த விஷயத்தை எங்கிட்ட சொல்லாமல் இருந்த, உன் தலையானது நூற்றுக்கணக்கான துண்டங்களா வெடிச்சு போயிருக்கும். தடாதே சரதாமூர்தா பரிஷதி நசம்சயா, உன்னுடைய தலை நூறு துண்டங்களா வெடிச்சு போயிருக்கும். நீ சொல்லாமல் இருந்த, நீயா சொன்னதுனால உடனே தலை வெடிச்சு போதே, ஆனால் அந்திம காலத்தில் உனக்கு இதே மாதிரி புத்திரசோகம் ஏற்படும்னு சொல்லிட்டு இந்த விருத்தர்கள் மாதா பிதா ரெண்டு பேரும் சேதத்தை தியாகம் பண்ணிவிட்டார். இது நடந்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷங்கள் முடிஞ்சு போயிடுத்து, இத்தனை நாள் ஞாபகம் வரல. இப்போ ராமனும் லக்ஷ்மணனும் காட்டுக்கு போயிருக்காள், பரதன் சத்ருடன் ரெண்டு பேரும் பக்கத்தில் இருந்து கூட அவ பக்கத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, காட்டுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் கே தேசத்துக்கு போயிருக்கா, நாலு பிள்ளைகளில் ஒருத்தர் கூட பக்கத்தில் இல்லை, ரொம்ப புலம்பறாள். அப்போ ஒரு வார்த்தை சொன்னாலாம், இப்போ கூட ராமன் திரும்பி வந்தானே ஆனால் ராமன் நான் பார்த்தேன் என்று சொன்னாலோ, ராமனுக்கு ராஜ்யமோ தனமோ கிடைச்சுட்டா நான் உயிர் வாழ்வேன் அப்படிங்கிற அவ்வளவு பிரியம் புள்ளேட்டு, அத்தனை பிரியம் வச்சிருக்க. இந்த காலத்தில் இதை நினைச்சு பார்க்கணும். ரொம்ப பேருக்கு குழந்தைகள்னா வெளிநாட்டில் எங்கேயோ இருக்கா, இவ எங்கேயோ தனியாக இருக்கா, குழந்தைகள் பக்கத்தில் இல்லையேன்னு ஏங்குறா. ஆனானப்பட்ட தசரதர் பகவானையே குழந்தையாக இருந்த தசரதருக்கே நாலு பிள்ளைகள் இருந்து ஒரு பிள்ளை கூட பக்கத்தில் இருக்க முடியாமல் வெடிச்சு கடைசி காலத்தில் நாமெல்லாம் எம்மாத்திரம். ராமாயணம் கேட்குற போது நம்ம வாழ்க்கைக்கு உடனே அது எப்படி கனெக்டட், எப்படி ரிலவெண்ட்டுங்கிறத திருப்பி திருப்பி அந்தந்த கட்டத்தில் அசை போட்டு பார்த்து மனசில் விசாரம் பண்ணி தெரிஞ்சுக்கணும். இப்படி ராமனை விட்டு பிரிஞ்சு ரொம்ப தாப்பப்பட்டு ரொம்ப புண்ணியம் பண்ணவாள் தான் என் பிரபு ராமனை திரும்பி பார்க்க போகிறாள். 14 வருஷம் கழித்து திரும்பி வரக்கூடிய சமயத்தில் சித்தார்த்தாஸ்தே நராராமம் ஆகதம் சீதையா சக லக்ஷ்மணஞ்ச மகாபாகும் திருஷ்யந்தி புனராகதம். ராமனையும் சீதையையும் லக்ஷ்மணனையும் திரும்பி வந்த சமயத்தில் பார்க்கக்கூடியவர்கள்லாம் ரொம்ப பாக்கியம் பண்ணவர்கள். இப்படியெல்லாம் புலம்பி நான் என்ன பண்ணுவேன், ஹாஹராகவ மகாபாகோ ஹாஹமமாயாசனாசனா ஹாபி திருப்பிரியமேனாதா ஹாஹத்யக்வாசிகதஸ்துதா. என் ஆயாசத்தெல்லாம் போக்கி வைப்பியே ராமா, நினைச்சா போறோம் உடம்புல மனசுல புத்தியில எல்லாத்தையும் ஒரு பெரிய தெம்பு ஏற்படுமே, அந்த ஆயாசத்தை போக்கி வைக்கக்கூடிய நீ கிளம்பி போயிட்டே, ஆயாசம் வந்துடுத்து, உடம்புல தெம்பு இல்லை, மனசுல தைரியம் இல்லை, என்ன பிதிருப்பிரியனா இருக்கக்கூடிய நீ என்னை விட்டுட்டு எங்க போனே தெரியலையப்பா. ஹாராக மகாபா ஹோ ஹா ஹமம ஆயாச நாசனா ஹா பிதிருப்பிரியமேனா ஹா ஹா கௌசல்யே வினஷ்யாமி ஹா சுமித்ரே தபஸ்வினி
हा नृशंसे मम मित्रे कैहिके जिकुलपांसनी கௌசல்யை நினைச்சாள், சுமித்திரையை மாத்திரம் தபஸ்வினின்னு சொல்றாள். கடைசி காலத்துல கைகை இந்த குலத்தை கெடுக்கிறதுக்காக வந்துட்டாள். இப்படியெல்லாம் புலம்பி ராமனையே நினைச்சுண்டு, ராமனையே ஸ்மரணம் பண்ணி, ராமநாமாவையே சொல்லிண்டு சரீரத்தை விட்டார் மகாராஜா. தசரதர் சரீரத்தை விட்டுவிட்டார்னு தெரிஞ்ச உடனே ஒரே ஒரு குழப்பம். அயோத்தி முழுக்க ஜனங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சு போயிடுச்சு. எல்லாருமா சேர்ந்து அரண்மனைக்கு வெளியில கூடி ரொம்ப கடுமையான சொற்களால கைகையை போய் கிரகணம் பண்ணாளாம். விகர்கமான பரதஸ்ய மாதரம் ததா அயோத்தியா. எல்லாரும் அயோத்தியா வாசிகள் எல்லாரும் கூடியிருக்க கைகையுங்கிற பேரை கூட சொல்ல வால்மீகி. விகர்கமானா பரதஸ்ய மாதரம், பரதனுடைய தாயார் ரொம்ப கிரகணம் பண்ணாளாம். தன்னுடைய பிள்ளைய இழந்த மாதிரி அப்படி தாபப்படுற தசரதர் போயிட்டாரேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு எல்லாரும் கதறாள். ரிஷிகள் வாமதேவர் வசிஷ்டர் இருக்கார், மந்திரிகள் இன்னும் சில முக்கியமாக இருக்கக்கூடியவர்கள்லாம் வசிஷ்டர்கிட்ட போய் இக்ஷ்வாகூனாம் இஹாத்யைவ ராஜா கஷ்டித் விதீயதாம் அராஜகம் ஹினோ ராஷ்டிரம் விநாசம் சமபாத்யாது. இக்ஷ்வாகு வம்சத்துக்கு யாராவது ராஜாவை நீங்கள் ஏற்பாடு பண்ணோம், ராஜா இல்லாத ராஜ்யம் அனர்த்தத்தை அடைஞ்சிருமே. அராஜகம்னு சொன்னா ராஜா இல்லாத ராஜ்யத்துக்கும் அராஜகம்னு பேரு, ராஜா ஒழுங்கா இல்லாத ராஜ்யத்துக்கும் அராஜகம்னு பேரு. அந்த ராஜா ஒழுங்கா இல்லாத ராஜ்யத்துல எப்பேற்பட்ட சிரமங்கள்லாம் வரும்னு ஒரு சர்க்கம் முழுக்க சொல்லியிருக்கார். இவா வாக்கு மூலமாக வால்மீகி ஒரு சர்க்கம் முழுக்க எடுத்து சொல்லியிருக்கார். நாராஜகே ஜனபதே உத்யானேஷு சமாஹிதாயா சமாஹிதாக சாஹயான்னே கிரீடிதும் யாந்தீஹி. நல்ல ஆபரணங்கள்லாம் தெரிச்சுண்டு இளம் பெண்கள் எல்லாம் சாயங்கால வேளையில் இப்படி உத்தியானமனத்தை காத்து வாங்கிறதுக்காக தைரியமாக சாயங்காலத்தில் போக முடியாதாம் அராஜகமாக இருக்கக்கூடிய ராஷ்டிரத்தில். நாராஜகே ஜனபதே உத்யானி சமாஹிதாக சாஹயான்னே கிரீடிதும் யாந்தி குமாரியோகேமபூஷிதாக. இதெல்லாம் த்ரேதாயுகத்தில் சொன்ன வார்த்தை. கலியுகத்தில் 21வது நூற்றாண்டில் எவ்வளோ சத்தியமாக இருக்குது அப்படின்னு நன்னா தெரியுது நமக்கு. ராஜ்யத்தில் கவர்னன்ஸ் சரியாக இல்லைன்னு சொன்னால் சாதுக்கள்லாம் வெளியில் போகிறதுக்கு பயப்படுவாள், துஷ்டர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக போயிடும். அது மாதிரி இல்லை, அது மாத்திரம் இல்லை. நாராஜகே ஜனபதே பத்தகண்டா விஷானினா அடந்தி ராஜமார்கேஷு குஞ்சராக சஷ்டிகாயனாக. யானைகளுக்கு 60வது வயசுல தான் ஃபுல் மெச்சூரிட்டி ஏற்படுமா. அப்பேற்பட்ட 60 வயசு கொண்ட யானைகள் எல்லாம் கழுத்துல மணியை கட்டி கம்பீரமா நடந்து போகாதாம் ராஜமார்க்கத்துல, ராஜா சரியா இல்லாத ராஜ்யத்துல. அது மாத்திரம் இல்ல, பாவையன் ஆத்மனாத்மானும் எத்த சாயங்கிருகோ முனிகின. முனிவர்கள் சன்னியாசிகள் துறவிகளா இருக்கிறவா, அவளுக்கு எது கிரகம்? நாம வெள்ள வேஷ்டியில குடும்பியா இருக்கோம், ஏதோ ஒரு கிரகம். எழுப்பாளராலும் தனிப்பாளு தனியா ஒரு கிரகம் இருக்கு. அவளுக்கு கிரகம் எது? சாயங்காலம் அப்படியே காத்தாலேருந்து தபஸ் பண்ணி ரொம்ப வயத்தை காய போட்டு அப்படியெல்லாம் காயக்லேஷ தெய்வங்கள்லாம் அனுஷ்டானம் பண்ணி ராத்திரி ஆற பொழுது கண்ணு அசந்துன்னு வந்தா எந்த மரத்தறியில் இருக்காலும் அங்கே படுத்துக்க வேண்டியதுதான். அவளுக்கு ஒன்றும் தனியாக ஒரு வீடுன்னு கிடையாது. காடாக இருக்கலாம், நாடாக இருக்கலாம், மரத்தறியாக இருக்கலாம், எறும்பு புத்து பக்கத்தில் இருக்கலாம், எங்கே வேணா இருக்கலாம், அங்கே அப்படியே படுத்துக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி இருக்கிறவாள் தான் சாயங்கிரகர்கள்னு சொல்கிறது. சாயங்கிரகம் தான் சாயரட்சா எழுத்துனா எந்த இடத்துல இருக்காதோ அதான் கிரகம். எத்திர சாயங்கிருகோ முனிஹி பாஹாவயன் ஆத்மனாத்மானம். தன்னையே ஆத்மஸ்வரூபமா தியானம் பண்ணிட்டு இந்த மாதிரி மகான்கள் எல்லாம் சஞ்சாரம் பண்ண மாட்டாளாம் ராஜா சரியா இல்லாத ராஜ்யத்திலையோ, ராஜா இல்லாத ராஜ்யத்திலையோ மகான்கள்லாம் இப்படி சஞ்சாரம் பண்ண மாட்டாள். அதே மாதிரி எந்த ராஜ்யத்துல ராஜா இல்லையோ, ராஜா சரியா இல்லையோ அது எப்படி தெரியுமானால், யதாகி அனுதகானத்யா யதாவாபி அதிருணம் வனம். ஜலமே ஓடாத வத்தி போன ஒரு நதி இருந்துட்டா எப்படியோ, புல்லே இல்லாத ஒரு காடு இருந்துட்டா எப்படியோ, அந்த மாதிரி ததாராஷ்டிரம் அராஜகு அகோபாலா யதாகாவகா ததாராஷ்டிரம் அராஜகம்
பசுக்களை எல்லாம் மேய்க்கிறதுக்கு ஒரு இடையன் இல்லாமல் போயிடுச்சுன்னா அந்த மாட்டு மந்தை எப்படி பிரயோஜனம் இல்லாமல் தவிக்குமோ, அந்த மாதிரி பிரஜைகள்லாம் தவிப்பாளாம். ராஜா இல்லாத ராஜ்யத்திலையோ, ராஜா சரியா இல்லாத ராஜ்யத்திலையோ தசரதனுடைய சரீரத்தை தைலத்தில் வச்சு ரட்சிக்கிறதுக்கு, அது டீகம்போஸ் ஆகாமல் இருக்கணுமோனும் தைலத்தில் வச்சு ரட்சிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாள் வசிஷ்டர். எம்பால்மிங்னு இன்னைக்கு சொல்கிறோம். உடனே அதிவேகமாக குதிரைகளில் ஆட்கள் அனுப்பினாள் கேகே தேசத்துக்கு. இவாளுக்கு என்ன ப்ரீஃப் அப்படின்னாக்க, ராஜா தவறி போயிட்டார்னு சொல்லப்படாது, குரு உங்களை அழைச்சின வர சொன்னார்னு ஒரே ஒரு வார்த்தை. சத்தியத்தையும் சொல்லணும், முழு சத்தியத்தையும் ரிவீல் பண்ணப்படாது. இந்த மாதிரி ஒரு தர்மசங்கரமான நிறைய தான் ஆட்கடைகள் தான் அனுப்பியிருக்காள். குரு உங்களை அழைச்சின வர சொன்னார். குருவுடைய வாக்கியத்துக்கு ரொம்ப கௌரவமானோ பரதமணி சத்ரு இங்கே வந்தப்புறம் சொல்லிக்கலாம். இவாள்னா 7 நாள் யாத்திரை இங்கேருந்து போகிறதுக்கு கேகே தேசத்துக்கு. இவ என்னைக்கு போய் கேகே தேசத்தில் கார்த்தால போய் சேர போகிறாளோ, கார்த்தால 7 மணிக்கோ 8 மணிக்கோ இவள் போய் சேர போகிறாள். அன்னைக்கு காலத்தால 3:45 நேரத்துக்கு ஒரு சொப்னம், விடுகாலத்தால் 4 மணிக்கு தான் எழுந்துருவேன். எழுந்திருக்கிறதுக்கு 10 நிமிஷம் முன்னாடி பிராம்ம முகூர்த்தத்தில் 3:45 ஒரு சொப்னம் பரதனுக்கு. வாரி சுட்டுன்னு எழுந்து விட்டான். பக்கத்தில் இருக்கக்கூடிய சத்ருகனை கூப்பிட்டு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, கவலையா இருக்கு, எழுந்ததே சத்ருகனான்னு சொன்னாராம். நீங்க இப்படி கவலைப்பட மாட்டாளே, பதட்டப்பட மாட்டாளே, உங்களை நினைச்சாலே அந்த தினம் சுதினமாகுமே பக்தர்களுக்கெல்லாம் பிராதஸ்மரணிங்க ஆளாச்சே, நீங்க ஏன் இப்படி கவலைப்படுறேன்னா, நான் ஒரு சொப்னத்தை பார்த்துட்டேன், அந்த சொப்னத்தை நினைச்சு ரொம்ப கவலையா இருக்கு, வடிகார்த்தாலும் பிரம்ம முகூர்த்தத்துல பார்க்கக்கூடிய சொப்னங்கள்லாம் பறிச்சுடும்னு சொல்லுவாளே. சொப்னே பிதர மத்ராட்சம் மதினம் முக்தமூர்தஜம் பதந்தம் அத்ரிசிகராது கதுஷே கோமயஹ்ரதேஹே. ஒரு பெரிய மலையுடைய உச்சியிலேருந்து மலினமான வஸ்திரத்தை உடுத்திண்டு தலையை முண்டனம் பண்ணிண்டு ஒரேடியா ஒரு அழுக்கு நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு குழியில விழுந்து அவமானப்படும்படியா நம்ம அப்பாவை பார்த்துட்டேன். பதந்தம் அத்ரிசிகராது கதுஷேகோ மயக்ரதே, பசுஷானம் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு குழியில அப்பா விழுந்து அவமானப்படும்படியா நான் பார்த்துட்டேன். சொப்னேபி தரமத்ராட்சம் மதினம் முக்தமூர்தஜம் பதந்தம் அத்ரிசிகராது கதுஷேகோ மயக்ரதேஹே. இப்படியெல்லாம் நினைக்கிற போது என்ன ஆபத்து வருமோ தெரியலையே, கவலையா இருக்கேன்னாள். கெட்ட சொப்னம் பார்த்தா 5 நிமிஷம் படிச்சுன்னு உடனே ஏந்திடணும். ரொம்ப அதுக்காக ரொம்ப நாய் 9 மணி கூட தூங்கிட்டு இருக்கக்கூடாது. ஆனா நல்ல சொப்னமான துட்டும் இது மாதிரி பிராம முகூர்த்தத்துல 3:45 சொப்னம் பார்த்துட்டா 4 மணிக்கு தானே ஏந்திருப்போம், மறுபடியும் படுத்துக்கூடாது. நல்ல சொப்னம்னா உடனே ஏந்திடணும், முகத்தை அலமிட்டு பல் தேய்ச்சி பகவானை தியானம் பண்ணி மேற்கொண்டு செய்ய வேண்டிய நித்தியானிகங்கள்லாம் செய்யணும். அதனால்தான் பகவானுக்கு இருக்கக்கூடிய நாமாக்கள்ல புண்ணியோ துஸ்வப்னநாசனான்னு துஸ்வப்னங்களை எல்லாம் போக்கி வைக்கக்கூடியவன் ஒரு நாமா சஹஸ்ரநாமத்துல இருக்கு. அத எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு ஸ்லோகத்தை சொல்லி கொடுப்பா. கேரளத்துல ரொம்பவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு இந்த ஸ்லோகம். துஸ்வப்ன துஷகுண துர்கதி தௌர்மனஸ்திய துர்பிக்ஷ துர்வியசன துஸ்ஸக துர்யசாம்சி உத்பாததாப விஷபீதி அசத்கிரகாத்தியம் வியாதீன்ஸ்ட நாசகிதுமே ஜெகதா மதீசகான். பகவான் ஸ்மரணம் பண்ணி ராத்திரி படுத்துக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளவு தூரம் பெரிய ஸ்லோகத்தை சொல்ல முடியாட்டா கூட துஸ்வப்னநாசனாயன மகான்னு ஒரு முறை பகவானை நினைச்சுட்டு நாராயணன் நினைச்சுட்டு படிச்சுக்கணும். தூர்வான்னு சொல்லக்கூடிய அருகம்பில்ல நினைச்சாலே தூர்வா துஸ்வப்னநாசினி காண்டாத் காண்டாத் பிரரோகந்தி அப்படின்னு வேதம் போய் பேசுறது. தூர்வா துஸ்வப்னநாசினி, துஸ்வப்னத்தெல்லாம் போக்கி வைக்குமா அருகம்பில்லு, இப்படியெல்லாம் சொல்றாய். கஜேந்திர மோட்சத்தை நினைச்சுட்டா துஸ்வப்னாசம் குருவரியசுங்கதான்னு பாகவதத்தில் பலஷதி சொன்னாள் பிரம்மனிஷ்டா. இந்த துஸ்வப்னம் பார்த்துட்டு மனசு ஆடி போயிடுத்து பரதனுக்கு. ஒரு சில மணி நேரங்களுக்குள்ள ஆட்கள் வந்துவிட்டாள் அயோத்தியிலேருந்து. குருவுடைய உத்தரவு நீங்கள் உடனே அயோத்திக்கு வரணும்னு உங்கள் ரெண்டு பேரையும் அழைச்சன வரை சொல்லிருக்காள். தேரோடு வந்திருக்கோம், குதிரையோடு வந்திருக்கோம். உடனே மாமா இடத்துலையும் தாத்தா இடத்துலையும் போய் விடைபெற்று கொண்டு நீங்கள் எப்போ நினைக்கிறீளோ மறுபடியும் வந்துடுறேன், இப்போ எனக்கு அனுமதி கொடுக்கணும்னு கேட்டாள். எல்லாரையும் குசலம் விசாரிக்கணும், ராமன் லக்ஷ்மணன் எல்லாரையும் விசேஷமாக குசலம் விசாரிக்கணும்னு அஸ்வபதிக்கும் யுதாஜித்தும் சொல்லி அனுப்புகிறேன். அப்போ காட்டுக்கு போயிருக்கக்கூடிய விஷயம் இவாளுக்கு யாருக்கும் தெரியாதோனோ ஏராளமான அன்பளிப்புகளெல்லாம் கொடுத்தா அதெல்லாம் கிரகிச்சுண்டு அங்கேருந்து தேரில் ஏறி வரக்கூடிய சமயத்தில், குதிரையில் வரக்கூடிய சமயத்தில் வழியில் ஒரு இடத்துல குதிரைகளை நிறுத்தி ஸ்நானம் பண்ணி வச்சு குதிரைகளுக்கு தாகசாந்திக்கு வழியெல்லாம் பண்ணி வச்சு அயோத்தியில் 7 நாள் ஆச்சு. திரும்பி வரத்துக்கு 7 நாள், போகிறதுக்கு 7 நாள், வரத்துக்கு 7 நாள். அங்கேருந்து வரக்கூடிய சமயத்தை இந்த ஆட்களை எல்லாம் குடஞ்சி குடஞ்சி கேட்கிறார் பரதர். எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்களா, பாக்கி எல்லாரையும் கேட்கிற போது சாதாரணமாக கேட்டார்.
கைகையை பத்தி கேட்கிற போது என்னமோ ஒரு சிக்ஸ்த் சென்ஸ், ஒரு பிரிமானிஷன் இருந்திருக்கு போல் இருக்கு பரதனுக்கு. என்ன அம்மாவுடைய நிஜஸ்வபாவம் அவனுக்கு தெரியுமோ என்னமோ தெரியாது. ஆத்மக மா சதா சண்டி குரோதனா பிராக்யமானினி அரோகாச்சா பிமே மாதா கைஹிகேயி கிபுபா சஹா. எங்க அம்மா கைகை அவ ரொம்ப புத்திமதியின் நினைச்சிருக்கா, புத்திசாலினின்னு நினைச்சிருக்கா. பிராகியமானினிகி ரொம்ப கோபிஷ்டியாச்சே, அவ சௌக்கியமா இருக்காளா? தான் நினைச்ச விஷயத்த பிடிவாதமா பூர்த்தி பண்ணும்னு ஒரு பிடிவாதம் கொண்டவள். ஆத்மா காமா சதா சண்டி குரோதனா பிராகியமானினி அரோகாச்சா பிமே மாதா கைஹிகேயி கிமுபா சக. கைகி என்ன சொன்னாள்னு கேட்டாளாம். இவ ஒன்றும் சரியாக பதில் சொல்ல முடியல. அப்படி மழிப்பிண்டே வராள். அயோத்தியில் வந்தால் அயோத்தி எப்போதுமே உற்சவ கோலத்தில் இருக்கும். எங்கே பார்த்தாலும் வீட்டு வாசல்லாம் பெருசாக கோலம் போட்டு மாவள தோரணத்தோட பெரிய கல்யாணங்கள்லாம் நடக்கக்கூடிய இடத்துல நல்ல வாழ மரங்கள்லாம் கட்டி எப்படி இருக்கும். ஆனால் இவா ரெண்டு பேரும் பரதனும் சத்ருகனும் நுழையிற பொழுது தாம் சூன்ய சிங்கா டகவேஷ்மரத்யாம் ரஜோருணத்வார கபாடயந்திராம் திருஷ்டா புரீம் இந்திரபுர பிரகாஷாம் துக்கேன சம்பூர்ணதரோ பபூவகா. அது இந்திரனுடைய புரிய போல அமராவதியே, அமராவதின்னு இந்திரனுடைய ஊருக்கு பேரு, அந்த ராஜதானிக்கு பேரு, தேவலோகத்துடைய ராஜதானிக்கு அமராவதின்னு பேரு. அந்த அமராவதியை போல இருக்க வேண்டிய அயோத்தியானது எங்க பார்த்தாலும் புழுதி பிடிஞ்சு வாசகதவன் தான் யாரும் தொடக்கலையா, ஒரே புழுதி பிடிஞ்சுக்கிட்டான். ரஜோருணத்வார கபாடயந்திராம் அதை பார்த்த உடனே, ஏற்கனவே துஸ்வப்னம் பார்த்த உடனே மனசுல தெர் இஸ் அ சென்ஸ் ஆஃப் ஃபோர் போர்டிங். இப்ப அயோத்தி இப்படி பார்த்த உடனே அந்த துக்கம் ஜாஸ்தியா போயிட்டான். துக்கே ந சம்பூர்ண தரோ பபூவா, சம்பூர்ண தரகா, தரகான்னு ஒரு சஃபிக்ஸ் வந்துட்டா அது கம்பேரிட்டிவ் டிகிரி. இன்னும் கைகை மூலமா ராமன் காட்டுக்கு போயிட்டார், தசரதர் உயிரிழந்துட்டான்னு கேட்ட உடனே தி கப் ஆஃப் சஃபரிங் இஸ் கோயிங் டு ஓவர் ஃப்ளோ. ஆனா இப்ப துக்கே ந சம்பூர்ண தரோ பபூவா. அயோத்தியாவாசிகள் எல்லாருக்கும் தெரியும், கேகே தேசத்திலேருந்து பரதனையும் சத்ருகனையும் அழிச்சு படுத்துக்காக ஆட்கள்லாம் பேர்க்காள்னு தெரியும். இன்னைக்கு தான் வருவா, உத்தேசமா இன்னைக்கோ நாளைக்கோ வந்துடுவான்னு தெரியும். வந்தா ராமன் எப்படி இருக்காருன்னு முதல் கேள்வி கேட்பான்னு பரதன். ராமன் காட்டுக்கு போயிட்டாருன்னு நம்ம வாக்கால சொல்ல முடியாது. அவருமே ஒரு அமங்கலகரமான ஒரு செய்தியை நம்ம வாக்கால சொல்ல வேண்டாம். பொய் சொல்லவோ தெரியாது, அயோத்தியில் யாருக்குமே பொய் சொல்ல தெரியாது. அதனால கரவை தாபா ஒன்று உள்ள உட்கார்ந்துட்டு இருக்காளாம், கண்ணில் தென்படாமல் இருக்கணும்னு. நேர வந்த உடனே தசரதருடைய அரண்மனைக்கு போனாலாம் பரதன். தசரதர் அரண்மனையில இல்லை, இங்க இல்லைன்னா கைகை தாயாருடைய அரண்மனையில் தான் இருப்பார். கைகையுடைய அந்த புறத்துக்கு போனா உத்பபாததாஹிருஷ்டா தக்வா சௌஹுவர்ணமாசனம். புதுஷா வைதம்யம் வந்திருக்கு, இன்னும் சரீரத்துக்கு சம்ஸ்காரம் முடிஞ்சபாடு இல்லை. அதனால பொட்டும் புஷ்பத்தையும் இன்னும் விளக்கும்படியான ஒரு சந்தர்ப்பம் வரல கைகைக்கு. அதனால பார்த்த உடனே சௌமங்கல்யத்தை எழுந்துட்டாள்னு சொல்ல முடியல, ஏன்னா பொட்டு புஷ்பமும் இருக்கு. சுவர்ணமயமான ஆசனத்தை உட்கார்ந்துட்டு இருக்காளாம் கைகை. பர்த்தாவை இழந்த நஷ்டத்தை விட ராஜ்யம் நமக்கு புள்ள மூலமா கிடைக்க போறதுங்கிற அந்த மோகம்தான் அதிகமா இருந்துருக்கு போட்டிருக்கு. உத்பபா ததனா ஹிருஷ்டா, பரதனை பார்த்த உடனே சந்தோஷப்பட்டு எழுந்திருந்தாளாம். தக்வா சௌவர்ணமாசனம், அம்மா என்னாச்சு, அப்பாவை பார்க்கலாம்னு ஆர்வமா வந்தேன். அப்பாவுடைய அந்தப்புறத்தை போனா அப்பா அங்க இல்லை, சரி அங்க இல்லைன்னா இங்க இருப்பேன் நினைச்சிட்டு வந்தேனே, இங்கேயும் காணுமே அப்பாவை, என்ன ஆச்சுன்னு கேட்டாராம் பரதன். தம் பிரத்யுவா சகைகே ஹி பிரியவத்கோரம பிரியம் அஜானந்தம் பிரஜானந்தி ராஹாஜலோபேன மோகிதா. ஒண்ணுமே தெரியாமல் இந்த சென்டா இருக்கக்கூடிய பரதனை பார்த்து எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கக்கூடிய கைகை பேசினாளாம். பிரியமான விஷயத்த சொல்றோம் நினைச்சுண்டு அப்பிரியமான விஷயத்த சொல்றாள். ராஜ்யத்துல இருக்கக்கூடிய லோபத்தால மோகமடைஞ்ச கைக்கு அப்படி சொன்னாள். ராஜ்ய லோபேன மோகிதா யாகதி சர்வபூதானாம் தாம் கதிம் தே பிதாகதா. பிறந்த ஜீவர்கள் எல்லாம் ஒரு நாளைக்கு எங்க போகணுமோ அங்க போயிட்டாள் உங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கே ரொம்ப கவாரியர் ஃபேஷன்ல பேசிட்டோமே வருத்தமா இருந்து போல் இருக்கு. அடுத்த உத்தரார்த்தத்துல ராஜா மகாத்மா தேஜஸ்வி யாகாயஜூகசதாங்கதி. மகாத்மாவா இருக்கக்கூடிய ராஜா நல்ல யாகங்கள் யஜ்யங்கள் பண்ணி அஸ்வமேதாதிகள் எல்லாம் அனுஷ்டானம் பண்ண பெரியோர்கள் எந்த புண்ணியலோகத்துக்கு போய் சேருவாளோ அங்க போய் சேர்ந்திருக்க அப்படின்னாள்.
ரொம்ப துடிச்சு போயிட்டான். கேட்ட உடனே அப்படியே துடிச்சு போயிட்டான் பரதன். ஆகா, ஏதோ அயோத்திக்கு அழைச்சின்னு வர சொன்னான்னு சொன்ன உடனே ரெண்டு காரணங்கள்ல ஒரு காரணமா இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சேனா, அபிஷேக்ஷதி நாமம் தூ ராஜா யஜ்யேன யக்ஷதே இத்யகம் கிருத சங்கல்பா ஹிருஷ்டோ யாஹாத்ராமயாசிஷம். ராமனுக்கு யுவராஜ்ய பட்ட அபிஷேகம் பண்ணி வைக்க போறார் ராஜா, இல்ல பெரிய யாகம் யஜ்யம் ஏதோ பண்ண போறாய், அண்ணாவுடைய பட்டாபிஷேகத்தை தம்பிகளா இருக்க நாங்கள்லாம் கண்குளிரா காட்சியாக பார்க்கணும், இல்ல அப்பா பண்ணக்கூடிய யாகத்துல கூட இருந்து கைங்கரியம் பண்ணி யஜ்யேஸ்வர பிரசாதத்துக்கு பாத்திரமாகணும், இதுக்காக கூப்பிட்டு வச்சிருக்காருன்னு நினைச்சேனே, இது ரெண்டும் இல்லை, இப்படி ஒரு பெரிய இடியாட்டமா ஒரு செய்தியை சொல்றேளே. தன்யாஹா ராமாதய சர்வே எய்ஹி பிதா சம்ஸ்கிருத ஸ்வயம். ராமன் லக்ஷ்மண் இவாழ்லாம் ரொம்ப புண்ணியம் பண்ணவா, தன் கையால் அப்பாவுக்கு சம்ஸ்காரம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை அடைஞ்சுட்டா. நான் தான் பாபியா போயிட்டேன், பக்கத்துல அப்பா பக்கத்துல இல்ல இருக்க முடியாம போயிட்டேன். பச்சிமம் சாது சந்தேஷம் இச்சாமி ஸ்ரோதுமாத்மனஹ. கடைசி சந்தேஷம் அப்பா என்ன சொல்லிட்டு போனா, அதை கேட்கணும்னு ஆசையா இருக்கேன்னு ஆர்வமா இருக்கேன்னு சொல்லும் போமா அப்படின்னு சொன்ன உடனே, அது மாத்திரம் இல்லை, யோமே பிராதா குரு செய்வ, எனக்கு மூத்தவராக இருக்கக்கூடிய ராமன், எனக்கு குருவாக பெரியவராக இருக்கக்கூடியவர், அவர் எங்க இருக்கார் சொல்லுங்கோ, அவருடைய காலை பிடிச்சிட்டு கதறி ஒரு முகூர்த்தம் கண்ணீரை கொட்டணும் அவர் சரணத்துல, அப்பதான் அப்பாவை இழந்திருக்கக்கூடிய தாபமானது கொஞ்சமாவது சமனமாகும். அப்பாவுக்கு அப்புறம் மூத்த பிராதா தான் அப்பா ஸ்தானம், ஜேஷ்டம் பிராதகா ஜேஷ்டம் பிராதா பிது சமானகான்னு சொல்லியிருக்கா. அந்த ஜேஷ்டம் பிராதாவை போய் பார்க்கணும். யோமே பிராதா பிதா செய்வ எஸ்ய தாசோஸ்மி தீமதா தஸ்ய மாம் சீக்கிரமாக்கியாகி சகிதானீம் கதிர்மமாக. அவர்தானுக்கு இப்ப கதி, எந்தையும் எந்தாயும் எம் பிரானும் எம்முனும் அந்தமில் பெருங்குணத்தி ராமனாகையாகால் வந்தனி அவன்கழல் சேர்ந்த போதலால் சிந்தனை வெங்கொடும் துயரம் தீர்க்கலாது என்ற அவன் சரணத்துல போய் நமஸ்காரம் பண்ணாலுடைய மனசுல இருக்கக்கூடிய கவலையை, மனசுல இருக்கக்கூடிய துக்கத்தை கொஞ்சம் கூட போக்க முடியாது. கடைசி சந்தேஷம் என்ன, என் பிரபு ராமன் எங்க இருக்காரு சொல்லுங்கன்னா, கடைசி சந்தேஷமா உங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா, சித்தார்த்தாஸ்தே நராராமம் ஆஹாகதும் சீதயாசக லக்ஷ்மணஞ்ச மகாபாஹும் திருக்ஷந்தி புனராகதம். ராமனும் லக்ஷ்மணனும் சீதையும் திரும்பி வரக்கூடிய சமயத்தில் அவர்களை பார்க்கக்கூடியவர்கள்லாம் ரொம்ப புண்ணியம் பண்ணவா, ரொம்ப பாக்யசாலிகள் அப்படின்னு சொன்னார். என்ன சொல்றேளம்மா, ராமனும் லக்ஷ்மணனும் பக்கத்துல இல்லையா, சீதையும் பக்கத்துல இல்லையா, நாலு பிள்ளைகள் அடைஞ்சு எங்க அப்பா சக்கரவர்த்தியா இருக்கக்கூடிய பிரபுவுக்கு ஒரு பிள்ளை கூட பக்கத்துல இல்லையா, ஒரு கைங்கரியம் பண்ணுறதுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு சம்ஸ்காரம் பண்ணுறதுக்கு ஒரு பிள்ளை கூட பக்கத்துல இல்லாம போயிட்டானா, ராமன் எங்க போயிட்டாள்னாலாம் காட்டுக்கு போயிட்டாள். இதை எடுத்த உடனே டைரக்டா சொல்லியாம் கேக்கி ஒவ்வொரு டீட்டெயிலா அவள்கிட்ட கொந்தி கொந்தி வரவழைக்க வேண்டியிருக்கு. இத ஒரு கவி சொல்ற போது இந்த கைகேயி பரதனுக்கு ஏற்பட்ட சம்பாதத்தை அப்படியே கேள்வி பதில் ரூப மாட்டமா ஒரே ஸ்லோகத்துல சொல்லிவிட்டார். மாதஸ்தாத பிதிருபதி பவனம் ஹாஹகுத புத்திர சோகாத்து கோசு புத்திரா சதுர்ணாம் அவரஜதையா எஸ்ய ஜாத கிமஸ்யா பிராப்தோ சௌகானந்தம் கிமிதி நிருபகிரா கிந்ததா சௌபபாஷே மத்வாக்பத்தா பலந்தே கிமிக தவதராதீஷதா ஹா ஹதோஸ்மி. அம்மா அப்பா எங்கன்னு கேட்டாளா, அம்மா தஸ்தாத்தக்வயதா பிதிருபதி பவனம் பிதருடைய ஊருக்கு போயிட்டாள்னாலாம் ஹாக்குதா என்ன காரணம்னா, புத்திரசோகாத்து புத்திரனை விட்டு பிரிவு தாங்க முடியாமல் புண்ணியலோகம் போய் சேர்ந்துட்டாள். அப்படி அப்பாவுடைய உயிரையே பறிச்ச புத்திரன் யாரு, கோசவ புத்திரா ராமன்னு சொல்ல வேண்டியதானே, ராமன் சொல்லியா, நாலு பேர்ல யாருக்கு தம்பியா நீ பிறந்தியோனாலும் சதுர்நாம் அவரஜதயா எஸ்ய ஜாதா. ராமனுக்கு ஒருத்தருக்கு தான் தம்பியா பிறந்திருக்கான்னு பரதன், லக்ஷ்மண் சத்துருடன் ரெண்டு பேரும் பரதனுக்கு தம்பிகள், ஏன்னா ஒரு நாள் வித்தியாசத்தில் பிறந்தாலும்
அதாவது அந்த கவியுடைய அபிப்பிராயம் என்ன, இப்படி ஒரு பெரிய மகாபாபத்தை செஞ்சிருக்கக்கூடிய கைகேயியுடைய வாக்கில் ராமநாமா வராதுன்னு காட்டுறதுக்காக நாலு பேர்களுக்குள்ள யாருக்கு தம்பியா பிறந்தியோ சதுர்ணாம் அவரஜதயா எஸ்ய ஜாதக, அவருக்கு என்ன ஆச்சுனாம் அவரஜதயா எஸ்ய ஜாத கிமஸ்யா, அவர் காட்டுக்கு போயிட்டாருனாலாம் பிராப்தோசௌ காரணாந்தம் கிமிதி, ஏன் காட்டுக்கு போனாள் கேட்டாளாம் பரதம். நிருபகீதா ராஜாவுடைய உத்தரவு, கிந்ததாசூபாஷே ராஜா ஏன் உத்தரவு போட்டாள் இப்படி, மத்வாக்பத்தஹா என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உத்தரவு போட்டாள் ராஜா நாளாம், பதந்தே கிமிக இப்படி வரம் கேட்டியே இதனால உனக்கு என்ன லாபம் நாளாம், உனக்கு இந்த ராஜ்யத்தை வாங்கி வைக்கிறதுக்காக இப்படி வரம் கேட்டேன்னாலாம் கேக்கி தவதராதீஷதா, ஆஹா ஒரு அப்பாவுடைய உயிரை பறிச்சு அம்மாவுடைய சௌமங்கல்யத்தை பறிச்சு அண்ணாவையும் தம்பியையும் மன்னியும் மரவுறு தெரித்து ஜடை தெரித்து காட்டில் போய் நிற்கும்படியா செஞ்சுட்டே இப்படி ஒரு ராஜ்யம் இந்த பாபியா இருக்கக்கூடிய வரதனுக்கு வேணுமா அப்படின்னு மயங்க கீழ் விழுந்துட்டாலாம் தவதராதீஷதா ஹா ஹதோஸ்மி. கடுதாசன் ரகுவம்சத்தில் சொல்கிற போது சொன்னாள் இந்த மாதிரி ரெண்டு வரங்கள் கேட்டாலே கைகேயி, இந்த ரெண்டாவது வரத்தால் தான் அவர் என்ன பண்ணார், முதல்ல வரம் கேட்கறது மருதனுக்குப்பட்ட விஷயம்தான் ராமாயணத்தில் வால்மீகியுடைய வாக்கு அப்படிதான் இருக்கு. காளிதாசன் இந்த சீக்வன்ஸை மாற்றி சொல்ற போது தயோ சதுர்தசைக்கேன ராமம் பிராப்ராஜகத் சமாஹ துதீயேன சுதஸ்யைச்சது வைதவியைக பதாம் ஸ்ரீயம், ஒரு வரத்தால் 14 வருஷம் ராமன் காட்டுக்கு போகணும்னு கேட்டாள், ரெண்டாவது வரத்தால பரதனுக்கு ஒரு ராஜ்ய சம்பத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைச்சாள், என்ன சம்பத்து கிடைச்சியில மிச்சமாச்சு தெரியுமா, இவள் பொட்டையும் புஷ்பத்தையும் எழுந்தாலே இதை தவிர வேற பிரயோஜனம் இல்லைன்னு விட்டாள். இப்படி ராமன் எங்கே இருந்து கட்ட உடனே காட்டுக்கு போயிருக்காள்னு சொன்ன உடனே பரதனுக்கு ரொம்ப துடிச்சு போயிட்டாளாம். வால்மீகி சொன்னாள் பெரிய கடுமையான பாபத்தை பண்ணவாளுக்கு தான் வனவாசத்தை ஒரு தண்டனையா கொடுப்பாளாம், அப்படி ஏதாவது பெரிய தப்பு பண்ணிவிட்டாளா, கச்சின்ன பிராமணதனம் கிருதம் ராமேன கசியசித் கச்சின்னாட்யோ தரித்ரோ வா தேனா பாபோ விகிம்சிதா, பிராமணனுடைய தனத்தை அபகரணம் பண்ணிவிட்டாளோ, ஏழையோ பணக்காரனோ யாராவது ஒரு பிராமணனை போய் ஹிம்சை பண்ணிவிட்டாளா, கச்சின்ன பரதான் வா ராஜபுத்திரோபிமன்யதே கஸ்மாத் ச தண்டகாரண்யே ப்ரூஹுணஹா இவ விவாசிதா, இல்லை வேற ஒருத்தருடைய மனைவி மேலே கண்ணெடுத்து பார்த்து விட்டாளா அண்ணா, இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது பாபம் பண்ணாதான் காட்டில் கொண்டு போய் தள்ளி வைப்பாளாம், புருணகத்தி பண்ணவாளுக்கும் வனவாசத்தை விதிப்பாளாம் அந்த காலத்தில், கஸ்மாச தண்டகாரண்யே புருணகா இவ விவாசிதா, புருணகத்தினா கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவை வதம் பண்ணுறது, இது இன்னைக்கு சட்டமானது இடம் கொடுத்தா கூட மெடிக்கல் டெர்மினேஷன் ஆஃப் பிரெக்னன்சி ஆக்ட்னு ஒன்று இருக்குது, அப்படி இருந்தாலும் கூட சாஸ்திரம் ஒத்துக்கலை கர்ப்பம் திருச்சுட்டாள்னு தெரிஞ்சால் அதுவாக அபார்ட் ஆகிடுச்சுன்னா சமாச்சாரம் வேறு, நாம அதுக்கு பிரயத்னம் பண்ணி அபார்ட் பண்ணப்படாது, பெரிய மகா பாப்பம் இது புருணகத்தின்னு பேர். பல குடும்பங்களில் கல்யாணமாகி 7-8 வருஷம் 10 வருஷம் ஆயிடுறது, ஒரு அத்தி பூத்தாப்பில் ஒரு குழந்தை பிறந்தால் தேவையில்லை வம்சம் விருத்தி ஆகணும்னு நினைக்கிறா, ஒரு குழந்தை பிறக்க மாட்டேங்கிறது, டாக்டர்கிட்ட இந்த தம்பதிகள் அழைச்சின்னு போனால் ரெண்டு பேரும் பையன் பெண் ரெண்டு பேருக்கும் ஆரோக்கியத்தில் எந்த குறவும் இல்லை, மெடிக்கலி தி ஆர் அப்சல்யூட்லி ஃபிட் டு பி பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிவிடுறார் டாக்டர், ஆனால் ஒரு குழந்தை பிறக்க மாட்டேங்கிறது. அப்புறம் ஏதாவது பெரிய பிரபலமான ஜோசியாள்கிட்ட போய் அவள் பிரஷ்ன கிருஷ்ணம் வச்சு பார்த்தாக்க 2-3 தலைமுறை முன்னாடி யாரோ புருணகத்தி பண்ணியிருப்பாள் அந்த குடும்பத்தில், பின்னாடி வம்சமே விருத்தி ஆகாதபடி பேடுறது, புருணகத்தி ரொம்ப பெரிய மகாபாபம் இது, கர்ப்பம் தெரிச்சப்புறம் அந்த குழந்தைய வாண்டான்னு தீர்மானம் பண்ணுறதுக்கு நமக்கு யாருக்கும் அந்த உயிரை வாங்கிறதுக்கு அதிகாரம் இல்லை, உயிரை கொடுக்கறதுக்கு சாமர்த்தியம் இல்லாததுனால உயிரை வாங்கிறதுக்கு நமக்கு யாருக்கும் அருகதை கிடையாது. 2 குழந்தை பிறந்துட்டு 3வது குழந்தை வாண்டான்னு தோணித்துனா 2 குழந்தை பிறந்து கல்யாணமாகி சில வருஷங்கள் எடுத்து 2 குழந்தை பிறந்தப்புறம் ராமகிருஷ்ண பரமன் சொன்ன மாதிரி அண்ணா தம்பி ஆட்டமாக வாழறதுக்கு ஒரு இந்திரிய சம்யமத்தை அபியாசம் பண்ணிக்கணும், அதான் சரியே தவிர அப்படி சம்யமத்தோடு இருக்க முடியல 3வது முறை கர்ப்பம் தெரிவிச்சுட்டோம்னா தோஷம் இல்லை கிரகஸ்தாசிரமத்தில், ஆனால் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவை வதம் பண்ணப்படாது. அந்த மாதிரி புருணகத்தி பண்ணவன் எவனாவது ஒருத்தன் பங்கியில் உட்காந்து சாப்பிட்றது யாராவது புருணகத்தி ஒருத்தன் பண்ணவன் இருந்துட்டான்னா அவனோடு சேர்ந்து சாப்பிட்ட தோஷம் வரப்படாதுங்கிறதுக்காக தான் பிரம்மகத்திக்காக ஒரு பாகம், அப்புறம் வீரகத்திக்காக ஒரு பாகம், புருணகத்திக்காக ஒரு பாகம், இப்படி 3 பாகங்களாக
திருசுபர்ணம் என்ற மந்திரமானது ப்ரூணஹத்யாம் வா ஏதே க்ரந்தி ஏ ப்ராஹ்மணாஸ் திருசுபர்ணம் பட்டந்தி தே சோமம் ப்ராப்னுவந்தி ஆசஹஸ்ரத் பங்கிம் புனந்தி. ஓம். சில பேர் பங்கி பாவகர்கள்னு பேர், ரொம்ப பெரிய மகான்கள் தபஸ்விகள், அவளோடு சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய பாக்கியம் கிடைச்சுட்டா விடப்படாத அந்த பாக்கியத்தை நம்ம சுத்தம் பண்ணிடும். அவளோடு சேர்ந்து சாப்பிட்டா பங்கி பாவகர்கள்னு பேர். அந்த மாதிரி பங்கி பாவகர்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப துர்லபம். பங்கி தூஷகர்கள் தான் இந்த காலத்தில் ஜாஸ்தி. அதாவது அவளுடைய பாபம் நம்மையும் வந்து பாதிக்கும்படியாக இருக்கும். அதுக்காக ஒரு பத்து பேருக்கு இலை போட்டுருக்கோம், நீங்கள் என்ன பாபம் பண்ணிருக்கேன்னு ஒவ்வொருத்தரையாக கேட்கப்படாது, அது அதை விட பெரிய பாபம். அதனால் வேற ஒருத்தருடைய பாபத்தில் போய் மனசு செலுத்த வேண்டாம், நமக்கு அவ பாபம் வந்து சேர வேண்டாம். அதனால இந்த திருசுபர்ணம் என்ற மந்திரத்தை ஜபம் பண்ண சொல்லிருக்கு. வேதம் அத்தியனம் பண்ணவா எல்லாருக்கும் தெரியும், பரமார்த்தத்துக்குள்ள திருசுபர்ணம் முடிஞ்சு போயிடும். திருசுபர்ணம் தெரியுதேன்னா கோவிந்தநாமா சொல்லிட்டாவது சாப்பிடணும். சர்வ பாபங்களுக்கும் பிராயஷ்சித்தமா கோவிந்த கோவிந்த கோவிந்தான்னு கபலே கபலே குருவன்னு கோவிந்தஸ்யானு கீர்த்தனம் நித்யோபவாசி விஜயா ஜீவன் முக்தோ ந சம்சயகான்னு சாஸ்திர வாக்கியம் இருக்கு. ஒவ்வொரு கபலத்திலையும் கோவிந்தா கோவிந்தான்னு சாப்பிட்டுட்டான்னா நித்திய உபவாசம் இருக்கக்கூடிய பலத்தை அடைகிறான், அவன் ஜீவன் முக்தனாக போயிடுறான் இருக்கு. அதுக்காக நித்தியோபவாசி விஜயகான்னு வாக்கியம் இருக்கிறதுனால ஏகாசனிக்கு கோவிந்த கோவிந்தான்னு சாம்பார் ரசம் ஒரு பாயசம்னு சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது, ஏகாசனிக்கு உபவாசம் தான் இருக்கணும். மீதி சாப்பிடக்கூடிய அனுமதி இருக்கக்கூடிய தினங்களில் இந்த கோவிந்தநாமாவை கீர்த்தனம் பண்ணியே சாப்பிட்டா தோஷம் நமக்கு அன்னத்தில் இருக்கக்கூடிய தோஷம் நம்ம வந்து பாதிக்காதுன்னு பெரியவாழலாம் சொல்லுவா. அந்த புரூணகத்தி பெரிய மகாபாபம் இது, கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவை வதம் பண்ணிவிட்டாக்க. வீரகத்தின்னு ஒன்று சொல்லியிருக்காள், வீரகத்தின்னா ஏதோ சியாச்சன் கிளேசியரில் அக்ஸைச்சின்ல இருக்கக்கூடிய வீரனை போய் தலையை விட்டுட்டு வந்தா வீரகத்தின்னு அர்த்தம் இல்லை. வேதம் சொல்லித்து அக்னியை ஆதானம் பண்ணிண்டு பூர்ணமாக அக்னி ஆராதனை பண்ண ஆரம்பிச்சு விட்டா கடைசி மூச்சு பர்யந்தம் விடாமல் ரெண்டு வேளையும் கார்த்தாலையும் சாயங்காலமும் ஆராதனை பண்ணணும். அப்படி ஆரம்பித்து பாதியில் அக்னி ஆராதனத்தை விட்டுவிட்டா அது வீரகத்தி. வீரகாவா ஏஷ தேவா நாம் யோ அக்னிமுத் வாசகத்தே அப்படின்னு தைத்தரிய சம்மித்த சொல்றது. அதே மாதிரி பிரம்மகத்தி பிராமணனை வதம் பண்ணது. இந்த மாதிரி மகாபாபங்களுக்கெல்லாம் பிராயஷ்சித்தமாக திருசுபர்ண மந்திரத்தை சொல்லியிருக்க. புரூணகத்தி பண்ண ஒத்தனை போல காட்டில் தள்ளி வைக்க வேண்டிய அவசியமா வந்துடுச்சு. கஸ்மாத் சதண்டகாரண்யே புரூணகா இவ விவாசிதா. இப்படி கேட்ட உடனே கைகியால கூட ராமன் மேல ஒரு குறை சொல்ல முடியலையாம். நராமகா பரதாரான் சக்ஷுர்பியம் அபிபஷ்யதி. பருத்தியார் பத்னிய கண்ணெடுத்து கூட பார்க்க மாட்டான் ராமன்கிறாள், கைகையை பார்க்காத. இதான் ராமனுடைய பெருமைக்கு ரொம்ப பெரிய ஒரு அத்தாட்சி என்னன்னா கைகையால் குறை சொல்ல முடியல, எதிர்பக்கத்தை சேர்ந்த ராட்சத குலத்தை சேர்ந்த சூர்பணியாலும் குறை சொல்ல முடியல. தர்மாத்மான்னு விட்டாள் சூர்பனுக்கு பேசும்போது, பின்னாடி ஆரண்ய காண்டத்தில் வரப்போகுது. அப்படி ராமனை சந்திச்சவா எல்லாரும், ராமனோட பழகிடுவா எல்லாரும், ராமன்ட்ட ஒரு குறையே பார்க்க முடியல. எதிர்பக்கத்தில் இருக்கிறவாளுக்கு கூட குறை தெரியலேனா ராமன்ட்ட பக்தி பண்ணக்கூடிய வாளுக்கு குறை தெரியலாமா? ராமன் கண்ணெடுத்து கூட பரத்தியார் ஸ்திரீயை பார்க்க மாட்டாள். இப்போ நான் வரம் கேட்டு வாங்கி வச்சேன், உனக்காக இப்படி வாங்கி வச்சேன் அப்படின்னு சொன்னாலாம் ரொம்ப துடிச்சு போயிட்டாள் பரதன். இதை கேட்ட உடனே துடிச்சு போயிட்டாளாம். துக்கே மே துக்கமகரோஹோ பிரணேக்ஷாரமிவாததாஹா ராஹாஜானம் பிதுலோகஸ்தம் கிருத்வா ராஹமஞ்சதாபசௌஹு. துக்கத்துக்கு மேல துக்கத்தை மேல மேல நெஞ்ச தைக்கும்படியா செஞ்சுட்டே. ஏற்கனவே ஒரு பெரிய சூலமோ ஈட்டியோ பாஞ்சு ரத்தக்காயம் ஆழமா பாஞ்சிருக்கு. அந்த பாஞ்சிருக்கக்கூடிய காயத்துல ஈட்டி பாஞ்ச காயத்துல இப்படி ஒரு ஸ்ட்ராங்கா உப்பு எடுத்து தேய்ச்சா எப்படி இருக்கும்? துக்கே மே துக்க மகரோஹோ பிரணேக்ஷா ரமிவா ததாஹா. ராஜா இந்த உலகத்தை விட்டு புறத்து போகும்படியா செஞ்சுட்டே. ராமனுக்கு மர உரியும் ஜடையும் வனவாசத்தில் இருக்கக்கூடிய துறவரத்துக்கு இருக்கக்கூடிய தர்மங்கள்லாம் வரும்படியா பண்ணிவிட்டாளே. ராஜானம் பிதுலோகஸ்தம் கிருத்வா ராஹாமம் சதா பசுகு. நீயா பண்ணியா, வேற யாராவது தூண்டி விட்டு இப்படி பண்ணியா? இந்த மாதிரி ஒரு புத்தி உனக்கு என்னமா வந்தது? ஒன்று அம்மானு கூப்பிடுறதுக்கே எனக்கு நாக்கு கூசுறது, யார் சொல்லி கொடுத்து யாருடைய எடுப்பார் கைப்பிள்ளையா இருந்து இந்த மாதிரி நீ செஞ்சுவிட்ட? ராமன் உனக்கு என்ன தப்பு பண்ணி விட்டான்? எப்போதுமே உங்க தாயாரை விட இன்னொரு அப்படி அதிகமான பிரியத்தை உங்ககிட்ட வச்சிருந்தானே. அப்படி இருக்கக்கூடிய ராமன்ட்டு இந்த மாதிரி ஒரு காட்டுக்கு போகணும்னு, ராமன் காட்டுக்கு போகணும்னு ஒரு எண்ணம் உனக்கு என்னமா வந்தது?
உன்னை நான் இப்பவே தியாகம் பண்ணிடுவேன், நீ எங்க அம்மாவா உன்னை நான் நினைக்கவே முடியல, நான் உன்னை இப்பவே தியாகம் பண்ணிடுவேன். ஆனா அண்ணா உங்ககிட்ட ரொம்ப மாதாவுக்கு துல்லியமான ஒரு பக்தி வச்சிருக்கா, நான் உங்ககிட்ட ஏதாவது தப்பா செஞ்சு விட்டா அண்ணா எங்கிட்ட திரும்பி பார்க்க மாட்டான், முகாலோபனம் பண்ண மாட்டேன், அண்ணாவுடைய கோபத்துக்காக பயந்து நான் கட்டுப்பட்டு இருக்கேன், தவிர தர்மத்துக்காக கூட நான் கட்டுப்படல, அண்ணாவுடைய கோபத்துக்கு நான் கட்டுப்பட்டு இருக்கேன், அண்ணா திரும்பி பார்க்க மாட்டான். என்ன நமே விகாங்கா ஜாயேதா தெக்தும் துவாம் பாப நிச்சயா இது ராமஸ்ய நாபேக்ஷா துவயிசியா மாதிருவத்சதா, எப்போதும் உன் மாதாவாகவே எப்போதும் இன்னைக்கு நேற்றுக்கின்னு இல்லை எப்போதும் உன் மாதாவா பாவிச்சு கொண்டிருக்கானே, நீ என்ன மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிவிட்ட இந்த குலத்தை முழுக்க ஐக்கியத்துக்கு காரணமாக எடுத்து நீ கேட்ட வரும் புருணகத்யாமசி பிராப்தா குலசியாஸ்ய விநாசனாது கைகேயி நரகங்கச்சே மாஹாச்சபர்த்து சலோகதாம், இந்த குலம் அழிஞ்சு போயிடுச்சு நீ பண்ணியிருக்கக்கூடிய காரியத்தால், அதனால புருணகத்தி இப்பதானே பார்த்தோம் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிவ வதம் பண்ணா எவ்வளவு பெரிய மகாபாபமோ அப்பேற்பட்ட பாபம் உன்னை வந்து சேர்ந்துட்டு நீ உனக்கு நரகம்தான் கிடைக்க போகுது, உன் பர்த்தாவா இருக்கக்கூடிய எங்க அப்பா அவர் ஏராளமான புண்ணியங்கள்லாம் பண்ண அவருக்கு புண்ணியலோகத்துல காற்றுன்னு இருக்கா, பெரிய சிம்மாசனத்தை போட்டு தசரதர் வரமாட்டாளா வரமாட்டாளான்னு தேவலோகத்துல இருக்கக்கூடிய சேவகர்கள்லாம் காத்துன்னு இருக்கா, உனக்கு அவரோட பக்கத்துல உட்கார்றதுக்கு அருகதை கிடையாது ஸ்தானம் கிடையாது, உனக்கு நரகத்துலதான் கைகேயி நரகங்கச்சலோகதாம் எத்வயாயிதம் பாபம் கிருதம் கோரேண கர்மணா, இந்த கோரமான காரியத்தை பண்ணுட்டியே நீ நான் என்ன பண்ணுவேன், உன்ன என்ன பண்ணா தேவல சாத்வம் அக்னிம் பிரவிஷவா ஸ்வயம் வா தண்டகான் விஷா, நீயே அக்னியில பிரவேசம் பண்ணாலும் சரி நீயே தண்டகாரியத்துல பிரவேசம் பண்ணாலும் சரி இல்ல கழுத்துல தூக்க மாட்டின்று உயிர் எழுந்தாலும் சரி ரஜும் பதே நகிதேன்யத்பராயணம், கழுத்துல கல்லை கட்டிண்டு சமுத்திரத்துல இறங்கினாலும் சரி ஆத்மகத்தி பண்ணிண்டா கூட உன் பாப்பம் ஒன்றும் அதை விட்டு அவ்வளவு சுலபத்துல விட்டு போகாது, இன்னும் பல ஜென்மாக்கள் நீ தவிக்கும்படியா இருக்கும். நான் ஒரு கதை சொல்றேன் கேளு, ஆகாசத்துல காமதேவனும் அப்படி சஞ்சாரம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிற போது எழுத்தாப்புல இந்திரன் வந்தா காமதேவனுடைய கண்ணிலேருந்து ரெண்டு பொட்டு கண்ணீர் ரெண்டு பக்கத்திலேருந்து விழுந்ததா, உடனே இந்திரன் கேட்டான் காமதேவனை பார்த்து ஏமா இப்படி நீ வருத்தப்பட்டு இருக்கேன்னு கேட்ட, என்னுடைய குழந்தை யாரோ ஒரு மாடு காலமாடு அடி வாங்கிட்டு இருக்கு பூலோகத்துல, அதை நினைச்சு தாயாரா இருக்கக்கூடிய நான் கண்ணீர் பெருக்கிறேன்னு சொன்னாலாம் காமதே ஆயிரக்கணக்கான பசுக்களை ரட்சிச்சிருக்காளே கோசம் ரட்சணம் பண்ணிருக்காளே சாதுக்கள், அதை நினைச்சு சந்தோஷப்படப்படாதா, ஒரே ஒரு மாடு அடி வாங்கிறது நினைச்சு வருத்தப்படுறியே அப்படின்னு கேட்டானாம் இந்திரன். உனக்கு தெரியாது இந்திரா, நீ ஆண்மகனா பிறந்துட்ட, ஒரு தாயாருடைய உள்ளம் தெரியாது, எத்தனை குழந்தைகள் சௌக்கியமா இருந்தாலும் ஒரு குழந்தை கண்கலங்கி இருக்கிற மட்டும் அந்த குழந்தையுடைய துக்கத்தை நினைச்சு நினைச்சு துடிச்சு போயிடுவளே தாயார், அப்படி ஆயிரக்கணக்கான குழந்தைகள்ல ஒரு குழந்தை கஷ்டப்படுறதே நினைச்சு கண்ணீர் பிரிக்கிறாள் காமதேனும், எங்க அம்மா கௌசல்யக்கு பிறந்தது ஒரே ஒரு பிள்ளை, அந்த பிள்ளையும் காட்டுல அனுப்பும்படியா செஞ்சு விட்டியே, அவளுடைய மனசு எப்படி துடிக்கும் நினைச்சு பாத்தியா, எஸ் யா புத்திர சகஸ்ராணி சாஹபிஷோச்சதி காமதுக்கு கிம் புனரியா வினாராமம் கௌசல்யா வர்த்தயிஷ்யதி, இங்க இனிமே இருக்கிறதே தப்பு, உன்னை பார்க்கறதே தோஷம், இனிமே எங்க அம்மா கௌசல்யாதை விடத்த போறேன், நான் ராமனை தான் பார்க்க முடியல காட்டுக்கு அனுப்பிச்சு விட்டேன், ராமனை பெற்றெடுத்த உத்துமையை பார்த்தாவது எனக்கு மனசு கொஞ்சம் சாந்தி வருதா கிளம்புறேன்னு சொல்லி கண்ணெல்லாம் செவந்து பெடுத்தான், கையில இருக்கக்கூடிய ஆபரணங்கள் கழுத்துல இருக்கக்கூடிய ஆபரணங்கள்லாம் நழுவி கீழே விழுது, அப்படியே வஸ்திரம் கொஞ்சம் அசைஞ்சுட்டுதான் விடுப்பல, சம்ரக்த நேத்ரஹ சிதிலம் வரஸ்ததாஹ விதூத சர்வாபரண பரந்தபஹா பபூவ பூமௌ பதிதோ நிருபாத்மஜஹா சசீபதேகே கேஹேதுரிவோத்சவக்ஷயே, கீழே விழுந்து பெருண்டு அழுதாளாம், எப்படி இருந்தால் தேவலோகத்துல இந்திரனுடைய ராஜதாரியில ஒரு பெரிய உற்சவத்தை பண்ணி இந்த உற்சவத்துக்காக கொடியேற்றம் பண்ணி உற்சவம் முடிச்ச உடனே விடையாற்றி உற்சவத்துக்காக அந்த கொடி கீழே இறங்குற பொழுது எப்படி சோபம் இல்லாம போயிடுமோ, சேஷகோமமான ஒரு கல்யாண கிரகத்தை போல சோபம் இல்லாம இருந்தாளாம், பபு பபு மௌ பதிதோ நிருபாத்மஜா சசீபதேகே கேதுரிவோத்சவக்ஷயே இதி நாகைவாரண்யே பபாத சகசா பூமு நிஸ்வசன்னிவபன்னக, யானையை பிடிக்கிறதுக்காக பெரிய ஒரு குழியை விட்டு வந்து காட்டு பிரதேசத்துல அது கீழே போக போக அப்படி குறுகலா இருக்கும், மேலே இலைகள் செலுகள்லாம் போட்டு மூடிடுவாள், வெளியிலேருந்து பார்த்தா குழியினே தெரியாது, அப்புறம் யாரும் திரும்பி பார்க்க மாட்டான், அது பார்த்தா மதம் பிடிச்ச ஸ்தித்தியில யானை வரும்,
இது சமபூமின்னு நினைச்சுட்டு காதை வைக்கும், காதை வச்சா உள்ள விழுந்துட்டு உள்ள போனா கீழே போக போக குறுகலா இருக்கணும். அதனால வெளியிலையும் வர முடியல, சிக்கின் இருக்கு. ஏழு எட்டு நாளைக்கு ஒரு பையன் திரும்பி பார்க்க மாட்டான். எட்டாவது நாள் 20-30 பேரா பெரிய கோஷ்டியா வருவர். ஒரு கையில ஈட்டி வச்சுருக்கான், ஒருத்தன் தோமரை வச்சுருக்கான், ஒருத்தன் அங்குஷம் வச்சுருக்கான், ஒருத்தன் தீப்பந்தம் வச்சுருக்கான். ஏற்கனவே உள்ள விழுந்துட்டோமேன்னு வருத்தம். ஏழு நாளா ஆகாரம் இல்லை, தீர்த்தபாதம் இல்லை, ஒரேடியா வாடி இருக்கு உடம்பு. இதுக்கு நடுவுல அந்த தோமரத்தால அங்குஷத்தால குத்துவனான். குத்தினா 2-3 இன்ச்சு மர்மத்துல பாஞ்சு ரத்தம் பீரிட்டு அடிக்கிற போது அந்த வேதனை தாங்க முடியாமல் கீழே தன்னுடைய தந்தங்கள் ரெண்டையும் கீழே சொருகி அந்த தும்பிக்கைய மேல வச்சு ஹோல் சத்தம் போட்டு அலதுமான். அந்த அலதலுக்கு என்ன அர்த்தம்னு யானப்பாக நான் கேட்டா சொல்லுவேன், இனிமே என்னை இம்சை பண்ணாதே வெளியில் எடுத்துரு, நீ கொடுக்குற வேலை எல்லாத்தையும் செய்கிறேன்னு சத்தியம் பண்ணி கொடுக்கறதான். கோவிலில் இருக்கக்கூடிய யானைகள்லாம் அப்படி மாட்டின்ற யானை தான். அப்படி சோமரத்தால அங்குஷத்தால குத்தப்பட்ட ஒரு யானை, உள்ள மாட்டின் இருக்கக்கூடிய யானை, ஆகாரம் இல்லை, தீர்த்தபானம் இல்லை, உடம்பு களைச்சிருக்கு, வெளியில் வரத்துக்கு வழி தெரியல, என்ன பண்ணுதுன்னு தெரியல. It is an expression of important fury. அப்படி இருக்கக்கூடிய யானை எப்படி கதருமோ அந்த மாதிரி கதர்ந்தாலாம் பரதன். இதினகைவ அரண்யே சோமரங்குஷ சோதிதா பபாத சகசா பூமௌ நிஸ்வசன்னிவபன்னகா. ஒரு பெரிய கருநாகம், அது பெருமூச்சு விட்டு பல்ல யாரோ மந்திரவாதியை பிடிச்சு பிடுங்கி எடுத்துட்டான். அதனால கடிக்கவும் முடியல, விஷத்தை கக்க முடியல. ஆனா உள்ள இருக்கக்கூடிய வேகம் அப்படியே பெருமூச்சு விடுறது. பெருமூச்சு விடக்கூடிய கருணாகத்தை போல இருந்தாலாம் நிஸ்வசன்னிவபன்னகா கைகேயுடைய அந்த புறத்திலேருந்து தன்னை ஒரு வழியா நிதானப்படுத்திட்டு கீழே விழுந்த பரதன் கொஞ்ச நாளை ஆச்சு நிதானம் அடைகிறதுக்கு. அங்கேருந்து கிளம்பி கௌசல்யா தேவியுடைய அந்த புறத்தை நோக்கி வர சுமித்திர கௌசல்யோட சேர்ந்து கூட இருக்க ஒரு ஆறுதலுக்காக ஒரு கூட இருக்க பரதன் ஊருக்கு வந்தாச்சுன்னு தெரியும். இங்க வரணும் வரக்கூடிய காலடி ஓச தெரியறது கேட்கறது. கௌசல்ய சுமித்திரிய பார்த்து சொன்னானா, வந்திருக்கான் ஆகதா க்ரூரகாரியாயாக கைகேயாக பரதஸ்துதா தமகம் திருஷ்டுமிச்சாமி பரதம் தீர்க்கதரிசினம். இந்த பரதனை ஊர்லேருந்து வந்துட்டான், கேகே தேசத்திலேருந்து வந்துட்டான், கைகேயுடைய புள்ள வந்திருக்கான், நான் அவனை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும்னு சொல்லுவா. கைகையை வரம் கேட்டு ராஜ்யத்தை வாங்கி வச்சானா, அம்மாவும் பிள்ளையும் ஏதோ ஒரு முன்னாடி ஒரு சூழ்ச்சி பண்ணியிருக்கா போல் இருக்கு. நான் ஒன்றும் தெரியாதவனை போல கேகே தேசத்தில் இருக்கேன், நீ வரம் கேட்டு ராஜ்யத்தை எனக்காக வாங்கி வச்சுட்டு சொல்லி அனுப்பு, நான் வந்துடுறேன், பச்சை கொடி காட்டின உடனே வந்துடுறேன் அப்படின்னு இப்போ அம்மாவும் பிள்ளையும் திட்டம் போட்டுண்டு வாங்கி வச்சிருக்கக்கூடிய ராஜ்யத்தை அனுபவிக்கிறதுக்காக வந்துட்டான். நான் அவனை 4 வார்த்தை நெருக்குன்னு கேட்க போகிறேன். தமகம் திருஷ்டுமிச்சாமி பரதம் தீர்க்கதரிசினம், எனக்கு புள்ளஸ்தானம் தானே, அவனை கேட்கறதுக்கு உரிமை உண்டே, கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிற போது பரதன் எங்கேருந்து வந்துட்டாளாம். பரதனை பார்த்து அம்மாவும் பிள்ளைக்குமா சேர்ந்து திட்டமிட்டு ராஜ்யத்தை அடையணும்னு சூழ்ச்சி பண்ணாலே கைக்கு வந்துட்டா ராஜ்யம் திருப்தி தானான்னு கேட்டாளாம். இதம் தே ராஜ்யகாமஸ்ய ராஜ்யம் பிராப்தமகண்டகம் சம்பிராப்தம் பதகைகேயா சீக்கிரம் க்ரூரேன கர்மணாஹ. மூத்த பத்னிங்கிற முறையில அக்னிஹோத்திரத்தை ரட்சிக்க வேண்டிய பொறுப்பு கௌசல்யாதி பீடத்துல இருக்கு. என்னால ஒரே ஒரு காரியம் செய்ய முடியும், செஞ்சுட போறேன். உங்க அப்பா இருக்கிற மட்டும் அவரை விட்டுட்டு போகப்படாது, அக்னிஹோத்திரம் அவர் பண்ற போது நான் கூட இருக்கணுங்கிற ஒரு கடமை ஒரு தர்மம் எனக்கு இருந்தது. அவரோ இந்த லோகத்தை விட்டு புறப்பட்டு போயிட்டார். இனிமே என் புள்ள எங்க இருக்கானோ அங்கதான் இருக்கணும், அக்னிஹோத்திரத்தை எடுத்து நான் போயிடுவேன். அதனால வைதிகமான கர்மா அக்னி சம்பந்தமான கர்மா எதுவாக இருந்தாலும் என் வசத்துல இருக்கு, அதை பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேன், நான் கிளம்பி போயிட போறேன். அக்னிஹோத்திரம் புரஸ்கிருத்ய கமிஷ்யேயத்ரதாகவா. சரி, உனக்காக உங்க ராஜ்யத்தை உங்க அம்மா வாங்கி வைக்கட்டும், வாண்டான்னு சொல்லலே. எல்லா தாயார்களும் தன் குழந்தை நன்னா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும் நினைப்பா, நான் அதை ஒன்றும் ஆட்சேபிக்கல. அதுக்காக ஒரு குற்றமும் செய்யாத என் பிள்ளைக காட்டு நடுக்காட்டுல போய் மறுவுறு தெரிச்சு ஜடை பூண்டு சாப்பாடுக்கு வழிகள் இல்லாமல் தெருவில் நாடோடி ஆட்டுமா அதுக்கு நிறுத்தி வச்சாலே கைகையை, இதுல அவளுக்கு என்ன லாபம் கிடைச்சுடுச்சு. பிரஸ்தாபியீரவசனம் புத்திரமே வனவாசினம் கைகி கேயி கங்குணம் தத்ரே பஷ்யதி க்ரூரதரிஷினி. அப்படி நெருப்ப கக்கிற மாதிரி வார்த்தை கக்கிற கௌசல்யாதேவி. இந்த மகாத்மா பரதனுக்கு எத்தனை சோதனை பாருங்கோ.
முதல்ல கௌசல்யா சந்தேகப்பட்ட, அடுத்தாப்புல குகன் சந்தேகப்படுறான், அதுக்கப்புறம் பரத்வாஜ சந்தேகப்படுற மாதிரி நாடகம் நடிக்க போகிறார், அப்புறம் லக்ஷ்மணன் சந்தேகப்படுறான். ஒரு க்ஷணகாலம் கூட பரதன் மேலே சந்தேகப்படாமல் இருந்தவர் ஒரே ஒருத்தர் தான், நம்ம பிரபு ராமன் மாத்திருந்தான். இத்தனை சோதனைக்கு நடுவில் ராமபக்தியில் கொஞ்சம் கூட ஒரு லேவலேஷன் கூட வழுவாமல் இருந்திருக்கார் இந்த மகாத்மா. அதனால தான் ஆகாஷை நிர்மலகான பரதனை பற்றி வால்மீகி பின்னாடி சொல்கிற போது ஆகாஷத்தில் போய் ஏதாவது ஒரு அப்பழுக்கு ஒட்டுமா, அந்த மாதிரி என் பிரபு பரதன்ட்டு போய் ஒரு மலம் ஒட்ட முடியுமா, அழுக்கு ஒட்ட முடியுமா, அப்பேற்பட்ட மரம் உத்தமமாக இருக்கக்கூடிய பரதனை பார்த்து கௌசல்யா தேவி இப்படி பேசின உடனே மனசு நொந்து போய் ஆரிய கஸ்மாதானந்தம் கர்கசேமாம் அகல்மசம் விபுலாஞ்ச மம பிரீத்திம் ஸ்திராம் ஜானாசி ராகவே, எனக்கு ஒன்றும் தெரியாதே, நான் எந்த விதமான குற்றத்தையும் அறியாதவனாச்சே, என்னை பார்த்து இப்படி சந்தேகப்பட்டு பேசுகிறேளே, நான் சின்ன வயசுலேருந்து பிறந்தத்துலேருந்து எங்கள் அண்ணா ராமன் எப்படி தெய்வமாக நினச்சி வந்திருக்கேன், அண்ணாவா நினைக்கல, அவரை அப்பாவாக கூட நினைக்கல, தெய்வமாக நினச்சி வந்தேனே, குருவாக நினச்சி வந்தேனே, அப்பேற்பட்ட பிரியம் எங்கள் அண்ணாட்ட நான் வச்சிருக்கக்கூடிய பிரியம் உங்களுக்கு தெரியுமே தெரியாதா, விபுலாம் சமம பிரீத்திம் ஸ்திராம் ஜானாசிராகவே. 38 ஸ்லோகங்கள், 75 சர்க்கத்தில் பரத சபதம்னு 38 ஸ்லோகங்கள் சபதம் பண்ணிருக்கான், பிரதிஜை பண்ணிருக்கான் பரதன். இந்த பிரதிஜையில சகல பாபங்களையும் சொல்லிவிட்டா, இந்த பிரதிஜை பரதனுடைய சபதத்தை கேட்டுவிட்டா தெரிஞ்சு பண்ண பாபங்கள், தெரியாத பண்ண பாபங்கள், இந்தந்த பாபங்களுக்கெல்லாம் நிவர்த்தின்னு சொல்லுவா பெரியவாழ்லாம். இதை கேட்கிற போது சப்த நாடுகளும் நெருங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு கேட்டகரி இல்லைன்னா ஒரு கேட்டகரியில் நாம் நிச்சயமா சிக்கும்படியாக தான் இருக்கும். ஆனால் பகவான் கருணாமூர்த்தி பாபத்தை திருத்திக்கணும், மறுபடியும் பாபம் பண்ணாமல் சரியான பாதையில் இருக்கணும்னு ஒருத்தன் தீர்மானம் பண்ணி பகவானுடைய கருணையை பிரார்த்திச்சு திருந்தி வந்துவிட்டான்னா சுவாமி அனுகிரகம் பண்ணிடுவார். அந்த திருந்தி வரத்துக்கு இந்த பரத சபதம் காரணமா இருக்கணும். 38 ஸ்லோகங்களாக சபதம் பண்ண கிருதாசாஸ்திரானுகண புத்தி மகாபூத்தஸ்ய கதாசன சத்யசந்த சதாம் ஸ்ரேஷ்ட யஸ்யார்யோனுமதே கதஹ பிரேஷ்யம் பாபீயசாம் யாது சூரியஞ்ச பிரதிமேகது ஹந்து பாதே நகாம் சுப்தாம் யஸ்யார்யோனுமதே கதஹ சம்ஹுத்ய ச தபஸ்விப்யஹ சத்ரே வை யஜ்ய தக்ஷிணாம் தாம் விப்ரலபதாம் பாபம் யஸ்யார்யோனுமதே கதஹ பதிஷட் பாகமுத்ருத்ய நிருபஸ்ய அரக்ஷத பிரஜாஹ அதர்மா யஸ்து சோஸ்யாஸ்து யஸ்யார்யோனுமதே கதஹ உபதிஷ்டம் சுசூக்ஷ்மார்த்தம் சாஹஸ்திரம் யத்னேன தீமதா சநாசயது துஷ்டாத்மா யஸ்யார்யோனுமதே கதஹ பாஹயசம் கிருசரம் சாகம் வ்ருதாசோஷ்ணாது நிர்க்ருணஹ குருன்ஸ்சாபி அவஜானாது யஸ்யார்யோனுமதே கதஹ காஹஸ்ய ஸ்பிருஷது பாதேன குரு குருன் பரிவதேத் ஸ்வயம் மித்ரே த்ருஹ்யே தசோத்யந்தம் யஸ்யார்யோனுமதே கதஹ விஸ்வாஸாத் கதிதம் கிஞ்சித் பரிவாதம் மித க்வசித் விவ்ருணோது சதுஷ்டாத்மா யஸ்யார்யோனுமதே கதஹ அகர்த்தா ஹ்யக்ருதஜ்ஞஸ்ய சக்தாத்மா நிரபத்ரபஹ லோகே பவது வித்வேஷ்யஹ யஸ்யார்யோனுமதே கதஹ புத்ரைஹி தாஹரைஶ்ச வ்ருத்யைஶ்ச ஸ்வகிருஹே பரிவாரிதஹ சயேகோ மிருஷ்டமஷ்ணாது யஸ்யார்யோனுமதே கதஹ மகாத்மனஸ் சந்ததிம் திராக்ஷீத் ஸ்வேஷு தாரேஷு நித்யஷஃ ஆயுஸ்ஸமக்ரமப்ராப்ய யஸ்யார்யோனுமதே கதஹ ராஜஸ்திரீ பால விருத்தானாம் வதே யத் பாபமுச்சதே பிருத்யத்யாகே ச யத் பாபம் தத் பாபம் ப்ரதிபத்யதாம் லாஹக்ஷயா மதுமாம்சேனே லோகேனச்ச விஷேனச்ச சதைவ விபிருஹாத் பிருத்யாதி யஸ்யார்யோனுமதே கதஹ சங்க்ராமே சமுபோடேது சத்ருபக்ஷ பயங்கரே பலாயமானோ வத்யேத யஸ்யார்யோனுமதே கதஹ கபாலபாணிஃ ப்ருதிவீம்
अटतां क्षीरसंवृतः भिक्षमाणो यथोन्मत्तः यस्यार्योऽनुमते गतः मध्ये प्रसक्तो भवतुः स्त्रीषु अक्षेषु नित्यशः कामक्रोधाभिभूतस्तु यस्यार्योऽनुमते गतः माहास्मधर्मे मनो भूयात् अधर्मं सनिषेव्यताम् त्यक्तधर्मरतिर्मूढः यस्यार्योऽनुमते गतः अपात्रवर्षी भवतु यस्यार्योऽनुमते गतः उभयसन्ध्ये शयानस्य यत्पापं परिकल्प्यते तच्च पापं भवेत्तस्य यस्यार्योऽनुमते गतः यदग्निदायके पापं यत्पापं गुरुतल्पगे मित्रद्रोहे च यत्पापं तत्पापं प्रतिपद्यतः देवतानां पितॄणां च मातापित्रोस्तथैव च मा स्म कार्षीत् स शुश्रूषा यस्यार्योऽनुमते गतः सतां लोकात् सतां कीर्त्या सज्जुष्टात् कर्मणस्तथा भ्रश्यतु क्षिप्रमध्यैव यस्यार्योऽनुमते गतः अपास्य मातृशुश्रूषाम् अनर्थेऽसो वतिष्ठताम् दीर्घबाहुर्महावक्षाः यस्यार्योऽनुमते गतः बहुपुत्रो दरिद्रश्च ज्वररोगसमन्वितः समायाति सततं क्लेशी यस्यार्योऽनुमते गतः ऋतुस्नातां सतीं भार्यां ऋतुकालानुरोधिनीम् अतिवर्तेत दुष्टात्मा यस्यार्योऽनुमते गतः धर्मधारान् परित्यज्य परधारान् निषेवतां त्यक्तधर्मरतिर्मूढः यस्यार्योऽनुमते गतः ब्राह्मणायोद्यतां पूजां विहन्तु कलुषेन्द्रियः बालवत्सां च गां दोग्धु यस्यार्योऽनुमते गतः என் பிரபு ராமன் காட்டுக்கு போகணும்னு எந்த ஒரு மகாபாபி மனசால கூட நினைச்சானோ மறுவரு தெரித்து ஜடை பூண்டு நிர்கதிகா நிற்கணும்னு எந்த பாபி நினைச்சானோ அவன் தரே அதை இடியாட்டமா அத்தனை பாபங்களும் வந்து சேரணும் அம்மா சூரியனை பார்த்து மூத்துல விசர்ஜனம் பண்ணக்கூடியவனுக்கு என்ன பாபமோ சாஸ்திரத்துல நம்பிக்கை வராதவனுக்கு எந்த பாபத்தால நம்பிக்கை வராமல் இருக்கோ பாபிகளுக்கும் போக்கிரிகளுக்கும் அடிமையா வேலை செய்யும்படியான ஒரு பெரிய அவஸ்தை எந்த பாபத்துடைய பலனால ஏற்படுமோ அதே மாதிரி ஆச்சாரியன்ட்ட எதிர்த்து பேசக்கூடியவனுக்கு குருவை எதிர்த்து பேசக்கூடியவனுக்கு என்ன பாபம் வந்து சேருமோ வருமானத்துல ஆறுல ஒரு பாகத்தை வரியா வசூல் பண்ணி பிரஜைகளை ரட்சிக்காமல் தவிக்க விடக்கூடிய ராஜாவுக்கு எந்த ஒரு பாபம் வந்து சேருமோ நிறைய தட்சிணையை கொடுக்குறேன்னு சொல்லி ரித்விக்கலைகள்லாம் அழைச்சு யாகத்தை பூர்த்தி பண்ண உடனே சொந்தபடி தட்சிணை கொடுக்காமல் ஏமாற்றக்கூடிய எஜமானனுக்கு எந்த ஒரு தோஷம் வந்து சேருமோ சாதுக்கள் எல்லாம் சாஸ்திரத்துடைய அர்த்தத்தெடுத்து திருப்பி திருப்பி சொல்லி கூட எந்த பாபத்துடைய பலனால அது காதில் ஏறாமல் போகுமோ காரணமே இல்லாமல் பாயசத்தையும் வெள்ளுண்டியும் சாப்பிடக்கூடியவனுக்கு எந்த பாபம் வந்து சேருமோ அதே மாதிரி காலால பசுமாட உதைக்கக்கூடியவனுக்கு எந்த பாபம் வந்து சேருமோ மித்திரனுக்கு துரோகம் பண்ணக்கூடியவனுக்கு எந்த பாபம் வந்து சேருமோ தன்னிடத்துல நம்பி சொல்லப்பட்ட ஒரு பெரிய ஒரு ரகசியத்தை நாலு பேருக்கு ஒரே அடியாக தெளிவா எல்லாருக்கும் எடுத்து சொல்லி ஒரு சாதுவுடைய நல்ல பேரை கெடுக்கக்கூடியவனுக்கு எந்த பாபம் வந்து சேருமோ தர்மத்தை விட்டு செய்தன்றி மறந்து வேலை செய்யாமல் ஒரேடியா சோம்பேறியா இருக்கக்கூடியவனுக்கு என்ன பாபம் வந்து சேருமோ தன்னுடைய பத்னி குழந்தைகள் எல்லாரும் இருக்கக்கூடிய சமயத்துல அவ்வளவு பேரையும் விட்டுட்டு தன்னந்தனியா சாப்பிடக்கூடியவனுக்கு எந்த பாபம் வந்து சேருமோ அதே மாதிரி எந்த பாபத்துடைய பதனால் சந்ததி ஏற்படாமல் போகுமோ ராஜாக்களையும் ஸ்திரீகளையும் பாலர்களையும் விருந்தர்களையும் வதம் பண்ணக்கூடியவனுக்கு எந்த பாபம் வந்து சேருமோ அதே மாதிரி போர்க்களத்துல போய் புறமுதுகு காட்டி ஓடி வரக்கூடியவனுக்கு உயிர் இழக்கக்கூடிய ஒரு க்ஷத்திரியனுக்கு பயத்தால உயிர் இழக்கக்கூடிய க்ஷத்திரியனுக்கு உயிர் இழக்காம போனாலும் பயந்து ஓடி வரக்கூடிய க்ஷத்திரியனுக்கு எப்பேற்பட்ட ஒரு பெரிய பாபம் வந்து சேருமோ எந்த பாபத்துடைய பலனாலும் பெரிய தாரித்யம் ஏற்பட்டு கையில ஒரு பிக்ஷா பாத்திரத்தை எடுத்துட்டு வீடு வீடா குத்துக்கள் குத்துக்கள்லாம் ஏறி இறங்கி எனக்கு ஏதாவது சாப்பாடு கொடுங்கோன்னு யாச்சகம் பண்ணும்படியான தைன்யமான அவஸ்தை எந்த பாபத்தால வந்து சேருமோ
மதுபானத்திலேயே எப்போதும் ஈடுபட்டிருக்கக்கூடியவனுக்கு, அதே மாதிரி காமத்துக்கும் கோபத்துக்கும் வசப்பட்டு இருக்கக்கூடிய ஒருவனுக்கு எந்த பாபம் வந்து சேருமோ, தர்மத்துல மனசு போகாமல் அதர்மத்திலேயே மனசு போகும்படியா எந்த பாபம் தூண்டி விடுமோ, எந்த பாபமானது அபாத்திரத்துக்கு தானம் பண்ணக்கூடியவனுக்கு வந்து சேருமோ, அதே மாதிரி ரெண்டு சந்தியா காலத்திலையும் படுத்துட்டு இருக்கக்கூடியவனுக்கு எந்த பாபம் வந்து சேருமோ, அக்னியை வச்சு எரிக்கக்கூடியவனுக்கு எந்த பாபம் வந்து சேருமோ, குரு பத்னி இடத்துல விபரீதமா பழகக்கூடியவனுக்கு எந்த பாபம் வந்து சேருமோ, தன்னை நம்பி இருக்கக்கூடிய பிரித்தியர்களையும் வேலைக்காரர்களையெல்லாம் லாட்சத்தால மதுவால மாம்சத்தால ஏமாத்தி அவளை திண்டாடும்படியா ரொம்ப அவளுக்கு துரோகம் பண்ணக்கூடியவனுக்கு எந்த பாபம் வந்து சேருமோ, தேவதைகளுக்கும் பிதர்களுக்கும் மாதா பிதாவுக்கும் செய்ய வேண்டிய கடமையிலிருந்து தவறினவனுக்கு எந்த பாபம் வந்து சேருமோ, எந்த பாபத்துடைய பலனால சாதுக்களுடைய லோகத்தையும் சாதுக்களுடைய சங்கத்தையும் இழக்கும்படியா ஏற்படுமோ, மாதாவுக்கு செய்ய வேண்டிய சம்ஸ்காரத்தையும் மாதாவுக்கு செய்ய வேண்டிய சுசூஷையும் விட்டவனுக்கு எப்பேற்பட்ட பாபம் வந்து சேருமோ, தன்னுடைய தர்மபத்னி ருத்து காலத்தில் நிராகரணம் பண்ணக்கூடியவனுக்கு எந்த பாபம் வந்து சேருமோ, தர்மபத்னியை விட்டுவிட்டு மாற்றான் மனைவி இடத்துல மோகம் அடையக்கூடியவனுக்கு எப்பேற்பட்ட பாபம் வந்து சேருமோ, பிராமணோத்தமர்களுக்கு ஹிம்சம் பண்ணக்கூடியவனுக்கும் அந்த பசுமாடுடைய கன்றுக்குட்டிக்கு விட்டு வைக்காமல் ஒட்ட கரந்து எடுத்துக்கக்கூடிய கோதோகம் பண்ணக்கூடியவனுக்கு எப்பேற்பட்ட பாபம் வந்து சேருமோ, இந்த மாதிரி பாபங்கள் இன்னும் பல பாபங்கள், எத்தனை பாபங்கள் உலகத்துல உண்டோ அத்தனை பாபங்களும் இடியாட்டமா அவன் தலையில போய் விழணும். எவன் ராமன் போய் காட்டு வனவாசத்தை அனுபவிக்கணும் நினைச்சானோ அவன் தலையில இடியாட்டமா விழணும். நல்லோர் மனத்தை நடுங்க செய்தேனோ, நட்டில் கையை நழுவ விட்டேனோ, வலிய வழக்கிட்டு மானங்கெடுத்தேனுகோ, வரவு போக்கொழிய வழி அடைத்தேனுகோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, தருமம் பகாராது தண்டம் செய்தேனுகோ, கலந்த ஸ்நேகிதரை கலகம் செய்தேனுகோ, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, குடிக்கின்ற நீருள்ள குளத்தை தூர்ந்தேனோ, ஏழைகள் வயது எரிய செய்தேனோ, இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ, உயிர் கொலை செய்வோருக்கு உடன் இருந்தேனோ, ஊன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ, பொருளை இச்சித்து போய் சொன்னேனோ, பொது மண்டபத்தை போய் இடித்தேனோ, ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ, வேலையிட்டு கூறி குறைத்தேனோ, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழித்தேனோ, பசித்தோர் முகம் பாராது இருந்தேனோ, பகை கொண்டு அயலோர் பயிரை அழித்தேனோ, கோல் சொல்லி குடும்பம் கலைத்தேனோ, கலங்கி ஒளிந்தோரை காட்டி கொடுத்தேனோ, கணவன் வழி நிற்பவளை கற்பழித்தேனோ, கற்பழிந்தவளை கலந்திருந்தேனோ, காவல் கொண்டிருந்த கன்னிகை அழித்தேனோ, கர்ப்பம் அழித்து கழித்திருந்தேனோ, கற்றவர் தம்மை கடுகெடுத்தேனோ, கன்றுக்கு பால் ஊட்டாது கட்டி வைத்தேனோ, குருவை வணங்க கூச நின்றேனோ, குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ, பட்சியை கூண்டில் பதைக்க அடைத்தேனோ, பெரியோர் பாட்டில் பிழை சொன்னேனோகோ, கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோகோ, தவம் செய்வோர் தாழ்வு சொன்னேனோகோ, ஆலய கதவை அடைத்து வைத்தேனோகோ, சிவனடியாரை சீறி வைத்தேனோ, சிறந்த ஞானிகளை தூஷணம் செய்தேனோ, மாதா பிதாவை வைத்து நின்றேனோ, தந்தை தாய்மொழி தள்ளி நடந்தேனோ, தெய்வத்தை இகழ்ந்து செருக்கடைந்தேனோ, என்ன பாவம் செய்தேனோகோ, கிருதாசாஸ்திரானுகா புத்திஹி மகாபூத்தஸ்ய கதாசனா சத்யசந்தஸ்ததாம் சிரேஷ்டஹ யஸ்யார்யோனுமதே கதஹ. தமிழில் சொன்னது கம்பராமாயணம் இல்லை, அருள் பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை வள்ளலார் பண்ணியிருக்கக்கூடிய மனுமுறை வச்சனம்னு ஒன்றும் அதில் ரொம்ப எளிமையான தமிழாக இருக்கிறதுனால தமிழில் கேட்குற போதே அர்த்தம் சுலபமாக புரிஞ்சு போயிடும். கீழே சொன்ன மாதிரி எல்லா நாடுகளும் நடுங்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பெரியவாழ்லாம் பரசபதத்தை விடாமல் கேட்கணும்னு சொல்லுவா. மகாபாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகும்னு வேறு கிரந்தங்களில் போய் இதுக்கு பரஸ்ருதி சொல்லியிருக்காள். பல பக்தர்கள் பரசபதத்தை விஸ்தாரமாக சொல்லணும்னு ஆசைப்பட்டிருக்கா. அதில் எல்லா ஸ்லோகங்களுக்கும் விஸ்தாரமாக அர்த்தம் சொல்கிறதுக்கு நமக்கு அவகாசம் இருக்காது.
இருந்தாலும் முக்கியமாக ஒரு சில ஸ்லோகங்களுக்காவது நிச்சயமாக அர்த்தம் சொல்லணும். தேவதைகளுக்கும் பிதர்களுக்கும் செய்ய வேண்டிய கர்மாவை ஒருத்தன் விட்டுட்டான்னா என்ன பாபமோ அந்த பாபம் என் ராமன் காட்டுக்கு போடும்னு நினைச்சவனுக்கு வந்து சேரட்டும்னு சொன்னாள். அப்புறம் ஒரே ஒரு ஸ்லோகம் சாதுக்களோட சங்கத்தை இழக்கும்படியாக ஒரு சமவர்த்தம் இருக்குன்னு சொல்லிவிட்டு அடுத்த ஸ்லோகம் மாதாவுக்கு சுஷ்ரூஷம் பண்ணுறத தனியாக எடுத்து பேசியிருக்கார். அபாஸ்ய மாத்ரு சுஷ்ரூஷம் அனர்த்தேசோபதிஷ்டதாம் தீர்கபாகுர் மகாவக்ஷா எஸ்யார்யோனுமதேகதா. மாதாவுக்கு அவ்வளவு பெருமை. மாதாவுக்கு ஒருத்தன் சுஷ்ரூஷம் பண்ணிவிட்டான்னா அவன் ஏதாவது தப்பு பண்ணால் கூட பாக்கி அதே மாதிரி தப்பு பண்ண வாழ்க்கெல்லாம் தண்டனை கிடைக்கலாம், இவன் மாத்திரம் தண்டனையிலே தப்பிவிடுவாள் அப்படின்னு ரிப்ளிகன் பிரிவா ஒரு நாளைக்கு சொன்னார். மாத சுஷ்ரூஷைக்கு அப்படி ஒரு பெரிய பெருமை. மாதா மாதா மாதான்னு வேதத்திலேருந்து ஆரம்பித்து ஸ்மிருதிகள் என்ன, புராணங்கள் என்ன, இதிகாசங்கள் என்ன, மகான்களுடைய சரித்திரங்கள் என்ன, எதை பார்த்தாலும் மாதாவுடைய பெருமையை கர்ஜிக்கிறதே. மாதா பூர்வ ரூபம் பிதோத்தர ரூபம் அப்படின்னு தைத்திரிய ஸ்ருதி சொல்றது. ஸ்மிருதி சொல்லக்கூடிய சமயத்தில் அப்பாவை போல நூறு பங்கு அதிகமான கௌரவத்துக்கு தாயார் உரியவள். பிது சதகுணம் மாதா கௌரவேணா திரிச்சதேகே. புராணங்கள்லையும் ராமாயணத்தில் ஏற்கனவே பார்த்தோம், இன்றைக்கி ஆரம்பத்தில் பார்த்தோம். தனியாக இருக்கிற போது லக்ஷ்மண்கிட்ட போய் சுவாமி புலம்பினாள்னு ஒரு ஸ்லோகத்தை பார்த்தோம். அயோத்தியா காண்டத்தில் என்ன மாதிரி ஒரு பிள்ளைக சீமந்தினியாக இருக்கக்கூடிய ஒரு தாயார், சீமந்த புத்திரனா என்ன மாதிரி ஒரு புத்திரன் நீண்டு இருக்கப்படாது, நான் ஒரு பிள்ளையாக பிறந்து எங்கள் அம்மாவுக்கு என்ன கொடுத்தேன், சுகத்தை என்ன கொடுத்துட்டேன், தீராத துயரத்தை மாத்திரம் கொடுத்துட்டேனே. மாஸ்ம சீமந்தினி காச்சித்து ஜனயே புத்திரமீத்ருஷம் சௌமித்ரேயோகமம்பாயாஹோகம் அனந்தகம். இப்படி ஸ்ரீமத் ராமாயணத்தில் பாகவதத்தில் பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்ண பிரபு 10 வருஷங்கள் யார் தன்னுடைய தாயார் தகப்பனார்னு வெளியில் சொல்லிக்க முடியாமல் இருந்தாள். 10வது வயசில் கம்சன வதம் பண்ண உடனே முதல் காரியமாக காராகிரகத்தில் இருக்கக்கூடிய தேவகி வசுதேவர் ரெண்டு பேரையும் விடுவிச்சு பிரதட்சிணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி கண்ணால் கண்ணீரை பெருக்கி 10 வருஷம் நான் உங்களுக்கு ஒன்றுமே கைங்கரியம் பண்ண முடியாமல் போயிடுத்தேன், இந்த சரீரத்தை வச்சுட்டு தான் இந்த லோகத்துக்கு ஏதாவது உபகாரமான ஒரு காரியமோ இல்லை பரலோகத்துக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சாதனையோ எல்லாம் இந்த சரீரத்தை வச்சுட்டு தான் பண்ண வேண்டியிருக்கு. இந்த சரீரத்தை எந்த மாதா பிதா கொடுப்பதற்கு காரணமாக இருந்தாலோ அவளுக்கு 100 ஜென்மம் எடுத்து தன்னுடைய தோலால் ஒரு பாதரட்சை தைச்சு போட்டால் போருமா, ஈடு ஆகுமா, அவள் பண்ணியிருக்கக்கூடிய உபகாரத்துக்கு பிரத்யுபகாரமாக ஆகுமா, இந்த சரீரமானது சர்வார்த்த சம்பவோ தேகா ஜனித போஷிதோ யதா நதயோர்யாதி நிர்வேஷம் பித்ரோஹோ மர்த்தியஷதாயுஷா. அது மாத்திரம் இல்லை, உடம்புல தெம்பு இருந்து பண வசதியும் இருந்து எல்லா வசதிகளும் இருந்து அப்பா அம்மாவை கவனிக்காமல் போயிட்டான், ஒரு ரசமந்தம் போடாமல் போயிட்டான், அவனுக்காக தனியாக ஒரு நரக்கம் வச்சிருப்பாளாம் சுவாமி. அந்த நரக்கத்தில் போய் பசி பசின்னு பரப்பலாம், பசிக்கிறதா உங்கள் அம்மாவுக்கு தவிச்ச வாய்க்கு ஒரு ரசஞ்சாலம் போடாமல் தவிக்க விட்டுக்கே உனக்கு பசிக்கிறதுன்னு சொன்னால் உன் மாம்சத்தையே சாப்பிடுவேன்னு கிண்டலாக பேசுவாளாம். தாகம் நாக்கு ஒட்டின் போகிறது, தொண்டையை திறக்க முடியல, பேச முடியல, தாகமாக இருக்குதுன்னு கதறணும் நினைப்பனாம், கதற முடியாதாம், தாகமாக இருக்கா, தவிச்ச வாய்க்கு ஜலம் கொடுக்காமல் இருந்தே மாதா பிதாவுக்கு உனக்கு தவிப்பாக இருக்குது, தாகமாக இருக்குன்னா உன் ரத்தத்தையே பானம் பண்ணுன்னு எகத்தாளமாக பேசுவாளாம். எஸ்தயோராத்மன ஆஹாத்மனா சதனேன ச விருத்திம் நதத்யாத்தம் பிரேத்திய ஸ்வமாம்சம் காதயந்திஹிகி. வயசான காலத்தில் அப்பாவையும் அம்மாவையும் சாத்வியாக இருக்கக்கூடிய பத்னியையும் சிசுவாக இருக்கக்கூடிய பிள்ளையையும் வேதவித்தாக இருக்கக்கூடிய குருவையும் காலில் சரணாகதின்னு பிரபத்தி பண்ணி வந்த ஒருவனையும் சக்தி இருந்து ஒருத்தன் ரட்சிக்காமல் போயிட்டானே ஆனால் அவன் உயிர் வாழ்ந்தாலும் ஒன்று தான், உயிர் இழந்தாலும் ஒன்று தான், அதில் ஒன்றும் வித்தியாசம் இல்லைன்னு விட்டாள். மாதரம் பிதரம் விருத்தம் பாரியாம் சாத்வீம் சுதம் சிஷும் குரும் விப்ரம் பிரபன்னஞ்ச கல்போபிப்ரச்வசம்ருதா. இப்படி பாகவதத்தில் மகாபாரதத்தில் தர்மபுத்திரர் யக்ஷன் கேட்ட 124 கேள்விகளில் ஒரு கேள்வி உலகத்தை விட பெருசுன்னு கேட்டாள். மாதா குரு தர பூமேகே காஹாத்பிதா உச்சதரஸ்ததா அப்படின்னு தர்மபுத்திரர் யோஜனை பண்ணாமல் சொன்னபோது இந்த உலகத்தை விட பெரியவள் யாருன்னா தாயா, அது சும்மா வாயளவில் மாத்திரம் சொல்லலை. பின்னாடி உத்தியோக பருவாவில் பகவான் பாண்டவர்களுக்காக அஸ்தினாபுரத்துக்கு தூது போகிறாள், தூது போகக்கூடிய தருணத்தை தயாராக இருக்கக்கூடிய பகவான்கிட்ட ஏற்கனவே சொல்லியாச்சு, நீ ராஜ்யத்தை போய் கேளு,
ராஜ்யத்தை கொடுக்கறேன்னு, பாதி ராஜ்யம் கொடுக்கறேன்னா அஞ்சு நகரங்களாவது கொடுக்கட்டும், அஞ்சு நகரங்கள் கொடுக்க முடியலன்னா அஞ்சு கிராமங்களாவது கொடுக்கட்டும், அது முடியலன்னா அஞ்சு கிரகங்களாவது கொடுக்கட்டும். தர்மபுத்திரர் பிடிவாதமா இருந்தார், அதனால இந்த குலம் அழிஞ்சு போயிடுச்சுன்னு ஒரு அபக்கியாட்டு வரப்படாது. பஞ்சனஸ்தா ததீயந்தா கிரகமாவா நகராணிவா வசாமசகிதாகேஷு மகாச்சனோ பரதானசன்னு இதெல்லாம் சொல்லி ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தருடைய அபிப்பிராயத்தையும் தர்மபுத்திரர் ஆரம்பிச்சு பீமன், அர்ஜுனன், நகுலம், சகதேவன், திரௌபதி எல்லாருடைய அபிப்பிராயத்தையும் கேட்டாச்சு. சுவாமி கிளம்புறதுக்கு தயாரா இருக்காள். அப்ப கடைசியில ஒரு விஷயம் சொன்னாலாம், அஸ்தினாபுரத்துல போய் ராஜ்யம் கேட்பியோ பூமி கேட்பியோ கேட்க மாட்டியோ எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நாங்க 13 வருஷம் ஆச்சு, 13 வருஷம் முடிய போறது, 13 வருஷம் ஆயிடுத்து. நாங்க அம்மா விட்டு பிரிஞ்சு விதுரனுடைய பராமரிப்புல குந்தி தேவி விட்டுட்டு வனவாசம் ஏத்து கிளம்பி வந்திருக்க, அந்த தாயாருடைய தியாகத்தால் தான் நாங்கெல்லாம் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். யசபால்யாத் பிரபுத்தியஸ்மாதி பர்யவர்தயதாபலா. எப்போதும் விரதங்கள், எப்போதும் நியமங்கள், எப்போதும் தேவதாராதனம், விரதோபவாச நிரதா, எப்போதும் தேவதாத்திரி பூஜனத்திலேயே ஈடுபட்டிருப்பள். அதனால அவளுக்கு வேணும்னு அடைய வேண்டியது ஒண்ணுமே கிடையாது. குழந்தைகள்லாம் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு தெய்வம் பாக்கி இல்லாம அத்தனை தெய்வங்களையும் ஆராதிச்சாளே, ஒரு பெரியவா பாக்கி இல்லாம அத்தனை பெரியவாளுக்கும் கைங்கரியம் பண்ணாளே. துரியோதன் பலவிதமான திட்டங்கள் போட்டு எங்களை அழிக்கணும்னு நினைச்ச பொழுது கூட அந்த திட்டத்திலேருந்து நாங்கள்லாம் புழைச்சி வந்தோமே, என்ன காரணம்? உன்னுடைய கிருபை ஒரு பக்கம் இருந்தது கிருஷ்ணா, ஆனா இன்னொரு பக்கத்துல எங்க அம்மாவுடைய குந்தியுடைய தபஸும் பிரார்த்தனையும் தானே எங்களை ரட்சிச்சிருக்கு. துரியோதன பயாத்யானா அத்ராயத அமித்ர கர்ஷனா மகதோ மிருத்யு சம்பாதாது உத்தத்ரேனவாத். ஒவ்வொரு பெரிய கஷ்டத்திலேருந்து சமுதிரத்துல மாட்டின் இருக்க குடும்பனுக்கு ஒரு படகு வந்து காப்பாத்துனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எங்க அம்மாவுடைய தபசங்களை ரட்சிச்சுதே. அப்பேற்பட்ட தாயாரை விட்டு நாங்க பிரிஞ்சிருக்கோம், வேற வழி இல்லாமல் வனவாசத்தை மேற்கொண்டு வரும்படி ஆயிடுச்சு. நீ போய் என்ன பண்ணனு தெரியுமா? பிருஷமாஸ்வாசகேச்சைனாம் புத்திரசோக பரிப்ளுதாம் அபிவாத்யஸ்வஜேதாஸ்துவம் பாண்டவான் பரிகீர்த்தயன். பாண்டவர்கள் எல்லாரும் சௌக்கியமா இருக்காள், திரௌபதி சௌக்கியமா இருக்காள், உங்களுடைய ஆசீர்வாதத்தை குறையில்லாமல் இருக்காள், மனசுல திருப்தியோடு இருக்காள்னு போய் சொல்லி அம்மாவுக்கு மனசுல இருக்கக்கூடிய கிளேசத்தை நீ போக்கி வைக்கணும். பிருஷமாஸ்வாசகேச்சைனாம் புத்திரசோக பரிப்ளுதாம். 7 நமஸ்காரம் பண்ணி 5 அபிவாதனம் பண்ணும் நாளாம். சுவாமிக்கே ஒரு நிமிஷம் புரியலையாம், எதுக்காக 7 நமஸ்காரம் 5 அபிவாதே, அது என்ன கணக்கு அப்படின்னா, முதல் நமஸ்காரம் மருமானா இருக்கக்கூடிய நீ அத்தைக்கு பண்ணக்கூடிய நமஸ்காரம், அப்புறம் 5 நமஸ்காரங்கள் பாண்டவர்கள் புத்திரர்களுடைய ஸ்தானத்துக்கு நமஸ்காரம் பண்ணி, புத்திரர்கள் அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்றது மாத்திரம் அபிவாதனம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குன்னு கீழே ஒரு நாள் பார்த்தோம். அது மாதிரி ஒவ்வொரு பிள்ளைக்காகவும் நமஸ்காரம் பண்றது அபிவாதனம் பண்ணி, கடைசியில 7வது நமஸ்காரம் இந்த திரௌபதிக்காக பண்ணக்கூடிய நமஸ்காரம், 7 நமஸ்காரம் 5 அபிவாதனம் பண்ணணும். பிருஷமாஸ்வாசகேச்சைனாம் புத்திரசோக பரிப்ளுதாம் அபிவாத்யஸ்வஜேதாஸ்துவம் பாண்டவான் பரிகீர்த்தயன். பாண்டவாளை பத்தி திருப்பி திருப்பி சொல்லி அம்மா மனசுல இருக்கக்கூடிய வியாக்குலத்தை போக்கி வைக்கணும். கண்ணு கண்ணீருமா 5-6 ஸ்லோகங்கள் கதறிருக்காள் உத்தியோக பருவாவில. இப்படி எல்லா புராண இதிகாசங்களும் மாதாவுடைய ஸ்தானத்தை ரொம்ப உத்கர்ஷமா பேசுறது. ஸ்காந்தத்துல சொன்னாள், சர்வபந்தியனயதினா பிரசூர்வந்தியா பிரயத்னதா. ஒரு சின்ன குழந்தைக்கு பரம வைராக்கியம் வந்துட்டு ஈஸ்வர அனுகிரகத்தால 9 வயசு 10 வயசுல சன்னியாசம் வாங்கிவிட்டாள். சன்னியாசம் வாங்கிட்டா 40 வயசுல தகப்பனார் இருக்கார். நேற்று மட்டும் அப்பா பிள்ளேன்னு உறவு, இன்னைக்கு காதி வஸ்திரம் வந்துட்டு இனிமே 40 வயசு அப்பா, இந்த 10 வயசு பால சன்னியாசிக்கு நமஸ்காரம் பண்ணோம். அவருடைய தகப்பனார் இருக்கார், 65 வயசு பூர்வாசிரம தாத்தா இருக்கார். அவரும் நேற்று மட்டும் தாத்தா பேர, இன்னைக்கு பால சன்னியாசிக்கு நமஸ்காரம் பண்ணோம். இந்த 65 வயசு தாத்தாவுடைய தகப்பனார் பிரபிதாமகர் 90 வயசுல இருக்க, அவர் முதற்கொண்டு இந்த 9 வயசு 10 வயசு பால சன்னியாசிக்கு 90 வயசு தாத்தா நமஸ்காரம் பண்ணும், உலகம் முழுக்க நமஸ்காரம் பண்ணும் சன்னியாசம் வாங்கி விட்டாக்க. அதுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு சொன்னால், தாயாருக்கு மாத்திரம், சன்னியாசி தாயாரை பார்த்துட்டா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுட்டா. ஒரு சன்னியாசி சின்ன வயசுல 10-11 வயசுல சன்னியாசம் வாங்கிட்டு அவர் மாட்டில் பரிவிராஜக தர்மத்தில் அவர் மாட்டில் தேசம் முழுக்க ஏதோ புண்ணியக்ஷேத்திரங்கள் புண்ணிய தீர்த்தங்களில் போய் ஸ்தானம் பண்ணுறது, பகவத் தியானம் பண்ணுறது அப்படியே இருந்துவிட்டாள். 40-50 வருஷங்கள் ஆயிடுத்து. 60 வயசுல இவர் திரும்பி தன்னுடைய சொந்த கிராமத்துக்கு தற்செயலாக வரும்படியாக யாத்திரா காலத்தில் நேர்ந்து போயிடுச்சு.
ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இவருடைய பெருமையெல்லாம் கேள்விப்பட்டு இவர் தரிசனம் பண்ணும் பூஜைய தரிசனம் பண்ணுங்கிறதுக்காக காத்துன்னு இருக்காள். வயசான அம்மா, இவருக்கு 60 வயசு, 85 வயசு அந்த பாட்டி இருக்கா. அப்பா நடுவில் எங்கேயோ பகவான்கிட்ட போய் சேர்ந்து விட்டார். மடிப்பண் நின்ற பாட்டி 60-50 வருஷமா குழந்தைய பார்க்கல, சன்னியாசம் வாங்கிட்டு கிளம்பின அன்னிலேருந்து 50 வருஷமா குழந்தைய பார்க்கல. அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. 1000 ஜனங்கள் கூடியிருக்காள், பெரிய ஒரு மேடை அமைச்சிருக்கா. இவர் பூஜை பண்ணி தரிசனம் கொடுக்கறதுக்காக இவர் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து விட்டார். உட்காரத்துக்கு பூஜைக்கு உட்கார போறார். என்னவோ அன்னைக்கு சாதாரணமாக ஆவர்த்த சக்ஷுசா இருப்பாள், கண்ணெடுத்து வெளியில யாரையும் பார்க்க மாட்டாள். அன்னைக்கு என்னவோ ஈஸ்வர சங்கல்பம், அப்படி திரும்பி ஒரு கண்ணோட்டம் விட்டா எங்கேயோ ஒரு ஒரு தூணுக்கு பின்னாடி மறைஞ்சிட்டு இருக்காள். ஒரு மடி பண்ணின்ற பாட்டி தெரிஞ்சது, தன் தாயார் தெரிஞ்சு போயிடுத்து. உடனே அப்படியே பூஜைகள்லாம் வச்சிடும், மறுபடியும் அப்புறம் ஸ்நானம் பண்ணி பூஜை பண்ணிக்கலாம். ஓடி போய் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி கொடுத்து சாஸ்திரம், பிரசூர்வந்தியா பிரயத்னதகா சர்வபந்தியே நகத்தினா, பிரசூர்வந்தியா பிரயத்னதகா, தேடி பிடிச்சு பிரயத்னம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி கொடுத்து தாயாருக்கு மாத்திரம்தான் இப்படி சொல்லியிருக்கு. அதனால இவ்வளவு பெருமை தாயாருக்கு. எல்லா புராணங்களும் இதிகாசங்களும் வேதங்கள் ஸ்மிருதிகள்லாம் பேசுறதுன்னா அதுக்கு என்ன காரணம்னா, தாயார் பண்ணக்கூடிய தியாகம்தான் அதுக்கு காரணம். அப்பா முதற்கொண்டு தனக்கு அப்புறம்தான் பிள்ளையோ பொண்ணையோ நினைப்பறான். இதுக்கு வித்யாரண்யாள் ஒரு திருஷ்டாந்தம் கொடுத்தா, ஏதோ ஒரு விரதம், ஒரு விரதம் ஆரம்பிச்சு ஒரு 5-6 நாள் ஆயிடுச்சு, இந்த தாடி 1/2 இன்ச்~ 1/2 இன்ச்க்கு ஏதோ வளர்ந்துருக்கு, நன்னா ஒரு 1 மாசம் 2 மாசம் வளர்ந்து விட்டா அவ்வளவு குத்தாது, அன்னைக்குதான் வபனம் ஆயிருக்குனாலும் வழவழன்னு இருக்கும். இதை 7-8 நாள் சமாச்சாரம், அந்த குழந்தை 1.5 வயசு 2 வயசு குழந்தை இருக்கு. அந்த குழந்தை எடுத்து கொஞ்சனும் நினைக்கிறார் தகப்பனார், தோளில் போட்டு முத்தம் பண்ணணும் நினைச்சா அந்த குழந்தை விலகி விலகி போகிறது. ஏன்னா தாடி குத்துறது குழந்தைக்கு வலி வேதனை ஏற்பட்டாலும் பரவாயில்லை, குழந்தைய கொஞ்சம் போது நமக்கு ஒரு சுகம் கிடைக்கிறது, தன் சுகத்தை தான் நினைப்பறாம் தகப்பனார். ஸ்மஸ்ருகண்டகவேதேனே ருதத்ய பிச்சபாலகே அப்படின்னு வித்யாரண்யர் எழுதினார். இந்த விதிக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்த விதிக்கு ஒரே ஒரு விலக்கு தாயார் ஊத்தி தான். தாயார் ஊத்தி தான் தனக்கு சிரமம் வந்தாலும் பரவாயில்லை, குழந்தை நன்னா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவள் தாயார் ஒருவள் தான். ஒரு அசத்தை என்ன பண்ணிவிட்டான், அப்பா எழுந்து அப்பாவை எழுந்து 13 நாள் காரியம் கூட முடியலை. ஏதோ பாகப்பிரிவினை அம்மாட்ட போய் வாக்குவாதம், வாக்குவாதத்தில் கொஞ்சம் வேகம் அதிகமாக போய் அம்மா மேலே கை ஓக்கிவிட்டான். அம்மா மேலே கை ஓக்கினா கை வீங்கி போயிடுச்சு, எங்கேயோ எறும்பு ஏசகாடா பட்டு கை வீங்கி போயிடுச்சு. அப்பாவா இருந்தால் என்ன சொல்லுவாள், ஏண்டா என் மேலே கை ஓங்கினே உனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்னு சாபத்தை கொடுப்ப கோபத்தில். அம்மா நீ அடிக்கிறோத நினைச்சே எலும்பில்லாத பகமாக அடிக்கப்படாதடா, ரொம்ப வீக்கி போயிடுத்தா நான் உனக்கு ஒத்தனை கொடுக்கட்டமான்னு கேட்பலாம். தாயார் தாயார் ஒருவள் தான் அப்படி செய்வேன். ஒரு தாயார் என்ன பண்ண, புருஷன் இல்லை, அந்த தாயாரை இன்னும் பொறுப்பு ஜாஸ்தி பிள்ளைக்கு. புருஷனை இழந்திருக்கக்கூடிய அம்மாவுக்கு எவ்வளவு ஆதரவாக இருக்கணும், புருஷனை இழந்துட்டோமே தாபம் தெரியாதபடி வார்த்தைக்கு வார்த்தை கரிசனியாக இருக்க வேண்டாமா, ரொம்ப குழந்தைகளுக்கு தெரிய மாட்டேங்கிறது. அந்த சமயத்தில் ஏதோ கடுமையாக பேசுகிறாள். அம்மா வீட்டை விட்டு வெளியில் துரத்தி அடிச்சுட்டான். ஒரு அசத்தான ஒரு பிள்ளை, அவள் மானத்தோடு வாழ்ந்தவள், வேற ஒரு கிராமத்தில் போய் என்ன செய்யலாம், இவளுக்கு தெரிஞ்ச ஒரே தொழில் அந்த காலத்து தாயா சமையலை தவிர வேறு ஒன்றும் தெரியாது. நாம் இருந்து இத்தனை நாளாக வாழ்ந்த ஊரில் போய் சமையல் பண்ணப்படாது, சமையல் பண்ணால் எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும், வாண்ணா புள்ளை இப்படி தள்ளி வச்சுட்டான்னு யாருக்கும் தெரியப்படாது அப்படின்னு நினைச்சுட்டு வேற ஒரு ஊரில் போய், யாரையும் தன்னை அடையாளம் தெரியாத ஒரு ஊரில் போய் ஏதோ 4 பேருக்கு சமைச்சு போட்டு அந்த மிச்சம் இருக்கக்கூடிய ஓஞ்சாட்டில் தன் பசியும் ஆறிட்டு இருக்க. ஒரு 2-3 வருஷம் ஆச்சு. இவ கை மண்ணம் நன்னா இருக்கு, நிறைய பேர் சாப்பிட வந்து விட்டா, பெரிசா எடுத்து பிஸ்னஸ்ஸு தனியாக மேனேஜ் பண்ண முடியல. 17-18 வயசில் ஒரு சின்ன பொண்ணு தனக்கு ஒத்தாசிக்காக வச்சுருக்க. இதன் மத்தியில் என்னாச்சு, அம்மாவை வீட்டை விட்டு தள்ளின புள்ள நன்னா இருந்தானே எங்கேயாவது உலகத்தில் உண்டா, கிடையவே கிடையாது. நீ வேற யாருக்காவது துரோகம் பண்ணேன்னா இன்னொரு ஜென்மாவில் பலம், அம்மாவுக்கு துரோகம் பண்ணா அந்த ஜென்மா அப்படியே பலம், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அவனுக்கு 2-3 வருஷத்துக்குள்ள பத்னி கோச்சுட்டு பிறந்தாத்தோடு போயிட்டா, கையில் இருக்கக்கூடிய காசல் தான் நஷ்டமாக போயிடுது, சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, 10 ரூபா வெறும் 10 ரூபா தான் இருக்குது. அந்த பாக்கெட்டில் போட்டுட்டு ஏதோ பைத்தியம் பிடிச்சாப்பில் அலைஞ்சி கிளம்பினா எங்கேயோ வண்டியில் ஏறினா, ஏன்னா மத்தியானம் 12 மணிக்கு ஒரு ஸ்டேஷனில் போய் நின்று அந்த ட்ரெயின் பசியோ 3 நாளாக சாப்பிடல, காதை அடைக்கிறது அவனுக்கு. இறங்கினான், என்ன வேணா ஆகட்டும், இந்த 10 ரூபா வச்சுட்டு என்ன கிடைக்கிறதோ சாப்பிடுவோம்னு இறங்கினான். அந்த ஸ்டேஷனுக்கு வெளியில் வந்தால் சாப்பாடு தயார்னு ஒரு போர்டு போட்டிருக்கு, இவனுக்கு தாயார் அங்கே தான் சாப்பாடு போட்டுருக்கா சில பேருக்கு, இது இவனுக்கு தெரியாது. இவன் மாட்டில் 10 ரூபாய் கொடுத்து அங்கே ஓரமாக போய் உட்காந்தான் ஒன்று சாப்பிட்றதுக்காக. இவனுக்கு அம்மாவை அடையாளம் தெரியல, ஆனால் பெற்றவளுக்கு குழந்தை அடையாளம் தெரியாமல் இருக்குமா. அவள் உடனே என்ன பண்ணிவிட்டாள், சாதாரணமாக அவள் தான் பரமாறுவள், யார் யார் எப்படி சாப்பிடுவான்னு தெரியும், வேஸ்டேஜ் இல்லாமல் அவளுக்கு பசி வயல் ரொம்பணும், அதே சமயத்தில் நஷ்டமாக போகப்படாது, பார்த்து பார்த்து பரமாறுவள்,
சித்து வேலைக்கு தான் இந்த பொண்ணு, 18-18 வயசு பொண்ணு சித்து வேலைக்கு தான். அன்னைக்கு என்ன பண்ணிவிட்டாள், இந்த பெண்ணை கூப்பிட்டு நீ போய் பரமாறுன்னு. நான் தினம் பரமாறுறேன்னு சொன்னா வேண்டாம், நானே பரமாறுறேன்னு சொல்லுவேலே மாமி, இன்னைக்கு என்ன போய் பரமாற சொன்னேளே அப்படின்னு. காரணம்லாம் ஒன்றும் கேட்காத, நீ பரமாறுக்குவா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டா. அந்த பொண்ணு போய் மரமாறுச்சு, சாப்பிட்டுட்டு அவள் கிளம்பி கிளம்பி போயிட்டா. இந்த மாமியும் இந்த பொண்ணு மாத்திரம்தான் கடைசியில் சாப்பிடணும், மிச்சம் இருக்கிறத வச்சுன்னு ஏதோ மோரஞ்சா சாப்பிடணும். அப்போ பொண்ணு கேட்டாலாம், கடைசி பங்கிக்கு அந்த பரமாற சொன்னே ஏன் சொன்னேன்னு கேட்டாள். இந்த கடைசி பங்கியில் கோடியில் ஒருத்தன் சாப்பிட்டானே, அவன் தான் நான் 10 மாதம் கர்ப்பத்தில் சுமந்து ஈண்டெடுத்த புள்ளை. நான் 1 முறைக்கு 4 முறையாக குழம்பு ரசம் கூட்டு கறின்னு எடுத்துகிட்டு போய் பரமாறுற பொழுது 4 முறை என்னை பார்த்து எங்கள் அம்மானு அடையாளம் தெரிஞ்சு விட்டா, அம்மாக்கு ஏதாவது சாப்பிட மாட்டேன்னு கோச்சின்னு பாதிவு எங்கு போயிடும், அதை போயிடுவோம், அவன் வயிறு வாடப்படாதுங்கிறதுக்காக தான் உன்னை பரமாற சொன்னேன் அப்படின்னாலும். யார் சுத்துவார் தாயாரை தவிர வேறு யார் சுத்துவார்? தாயார் குழந்தை தனக்கு துரோகம் பண்ணால் கூட கோவிலில் போய் சுவாமியை பிரார்த்தனை பண்ணி என் குழந்தை ஏதோ தெரியாமல் விழுட்டா, அவனை சிக்ஷிச்சுடாதேப்பா, அவன் நன்னா இருக்கணும்னு பிரார்த்திக்கக்கூடியவள் தாயார் ஒருவள் தான். அதனால்தான் எத்தனை தியாகம் பண்ணி ஒவ்வொரு தாயாரும் குழந்தைய ஆளாக்கிப்பேன். இப்படி மத்தியானம் சித்திரவாகிதாசி வெயில்ல இவளுக்கு ஜென்னி ஆட்டமா வந்துருச்சு. ஜென்னினா குளிர் ஜுரம். சித்திரவாகிதாசி வெயில்ல 2-3 கம்பளி இழுத்து போத்துட்டு இருக்காள். குழந்தை ஸ்கூல்லேருந்து ஒருவன், 2.5 வயசு 10-12 வயசு பையன், விவரமே தெரியலேன்னு சொல்ல முடியல, விவரம் நன்னா தெரியக்கூடிய வயசும் இல்லை. அம்மா குழந்தை வந்திருக்கான்னு தெரிஞ்ச உடனே காலடி ஓசை கட்ட உடனே கம்பளிகள்லாம் விலக்கி வச்சுட்டு இவன் மாட்டில் கிடுகிடுன்னு பிரசன்னபதத்தோட சுட சுட சாதம் போடுவேன். குழந்தைக்கு எந்த டயத்துக்கு வந்தாலும் சூடாக அன்னம் போடணும் தாயார் ஊர்வல் தான் நினைப்பேன். கெட்டிக்கார குழந்தையா இருந்தா உடனே தெரிஞ்சு நின்றுவள், அம்மா என்ன இது பாயம் படிக்குமையா கம்பளியா இருக்கேன்னு கேட்பேன். குழந்தைக்கு தெரியப்படாது, தான் கஷ்டப்படணும் ஜுரத்தால் குழு ஜுரத்தால் தவிக்கிறோம் தெரிஞ்சா படிப்பில் கவனம் போகாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவலாம், ஒன்றுமில்லை வேலையெல்லாம் முடிச்சுட்டு சும்மா படுத்திருந்தேன்னு அப்படி பூசி மழுப்புவளாம். இந்த மாதிரி நீ குளிர் ஜுரத்தால் இழுத்து போத்துன்னு படுத்துட்டு எழுந்திருக்க கூட முடியாமல் இருக்கக்கூடிய நிறையில எனக்காக எழுந்திருந்து சூடாக அன்னம் போட்டியே, சூடாக அன்னம் போட்ட உனக்கு ஊர் பேர் தெரியாத ஏதோ ஒரு இடத்துல பாஷை தெரியாத இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு பிண்டத்தெடுத்து பிண்டப்பிரதானம் மாத்திரை பிண்டம் ததாம்யகம்னு கேயர அக்ஷயபடத்துக்கு கீழே போடுறேனே, இதை நினைச்சு ஒரு பிண்டம் போடுன்னு விட்டால் மாத்திரை பிண்டம் ததாம்யகம் மாத்திரை பிண்டம் ததாம்யகம்னு 16 பிண்டம் அந்த காசி யாத்திரை பண்ணிட்டு வந்த வாழ்க்கெல்லாம் தெரியும். கேயில போய் 3 ஸ்ராத்தம் சொன்னாள், பல்குனி நதியில் 1 ஸ்ராத்தம், விஷ்ணு பதத்தில் 1 ஸ்ராத்தம், அங்கே இருக்கக்கூடிய அந்த பண்டா அந்த புரோஹிதர் ரோணானகி ரோணானகி அழாதே அழாதேன்னு சொல்லுவார். அவர் சொல்லுவார், அவருடைய அம்மா போறீங்க, நம்ம அம்மா தான் போயிட்டா, அழுதுலாம் போடணும் அந்த பிண்டத்தை. கயா ஸ்ராத்தத்தில் அக்ஷயபடத்துக்கு கீழே 1 ஸ்ராத்தம், இந்த அக்ஷயபடத்தில் அப்பாவுக்கு 1 பிண்டம் அம்மாவுக்கு 16 பிண்டம். 1983 அப்பா அம்மாவோடு சேர்ந்து போயிருந்தேன் காசி யாத்திரை. அப்போ காசியிலேருந்து கரபாட்டிகள் வந்து பண்ணி வச்சார் கேயலை. எங்கள் அப்பா பண்ணுறார், எங்கள் தாத்தாவுக்கு பண்ணுறார், பாட்டிக்கு பண்ணுறார், கரபாட்டிகள் எங்கிட்ட சொல்கிறார். அவள் அம்மாவுக்கு உங்கள் அப்பா பண்ணிட்டு இருக்கார், எனக்கு கண்டு ஜனம் இருந்துக்கிறேன். இந்த ஸ்லோகங்களுக்கு அர்த்தமே தெரிய மாட்டான். பாரத மண்ணில் வந்து பிறந்தா போதும், எந்த பாஷையாக இருந்தாலும் அம்மாங்கிற ஒரு சொல்லுக்கு அர்த்தம் தெரிஞ்சா போதும். கண் கலங்காமல் அந்த மாத்திரை பிண்டத்தை போடவே முடியாது. எத்தனை தியாகம் பண்ணி குழந்தை எங்கேயாவது வெளியில் படிச்சுட்டு இருப்போம் ஸ்கூலில் காலேஜில், திடீர்னு அந்த காலத்துலலாம் இப்போ இருக்கக்கூடிய சௌகரியங்கள் தான் கிடையாது, இ வேலெட்டு பேடிஎம் என்னதாமோ சொல்கிறேன். அந்த காலத்தில் ஏதோ பணம் அனுப்பிச்சா தந்தி மணி ஆர்டரில் அனுப்பிச்சா தான் உண்டு. அங்கேயும் தந்தி அனுப்புவோம்னு எனக்கு 500 ரூபா தேவையாக இருக்குன்னு தந்தி அனுப்புவோம். அன்றைக்கி 500 ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட்டு, ரொம்ப சிரமமாக கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு. என்ன பண்ணுவாள், குழந்தை பாவம் கண் தெரியாத இடத்துல கண்ணுக்கு தெரியாத இடத்துல எங்கேயோ படிச்சுட்டு இருக்கான், அவனுக்கு எந்த சிரமம் வரப்படாதுன்னு. இவன் நன்னாக இருக்கிற போது பர்த்தா இழந்து விட்டா, நன்னா இருக்கிறது போட்டிருந்த வளையல் ஏதோ அங்கே உள்ள பத்திரமா பத்திரப்படுத்தி வச்சிருப்பாள். அதை போய் மார்வாரி கடையில் அடமானம் வச்சு 500க்கு 1000 ரூபாயா அனுப்புவாள். வெக்கேஷன் போது குழந்தை வருவர், 500 ரூபா கேட்டேன், 1000 ரூபா நிச்சயமா உங்ககிட்ட அவ்வளோ பணம் ஏதுன்னு கேட்பனான். கேட்டால் நல்ல தாயார் இருக்கிறவள் காட்டி கொடுக்க மாட்டார், ஏதோ வளையலை கொண்டு போய் அடமானம் வச்சேன் அப்படின்னு சொல்ல மாட்டார். ஏதோ இருந்தது உங்கள் அப்பா இருக்கிறது விட்டுட்டு போனார், உனக்கு தேவையாக இருக்கிறது அப்போதானே உபயோகமானோம், அந்த பணம் ஏதோ அனுப்பிச்சி வச்சேன்னு இப்படி பூசி மழுகிடுவாளாம். இப்படியெல்லாம் சிவப்பட்டு ராத்திரியெல்லாம் உழைச்சி தூக்கம் இல்லாமல் ஆகாரம் இல்லாமல் வயிற்றில் இருந்து துணியை கட்டிட்டு இந்த குழந்தைகள் நன்னாகணுங்கிறதுக்காக எத்தனை குடும்பங்கள்ல எத்தனை சாயார்கள் ராமாப்பகலாம் உழைச்சி இதுக்கு நடுவில் திட்டியும் கேட்டுண்டு விஷமை கேட்டுண்டு இவ்வளவையும் பொருட்படுத்தாமல் குழந்தை நன்னா இருக்கணுங்கிறதுக்காக சுவாமியை வேண்டு எத்தனை குழந்தைகள் தாயாருடைய தியாகத்தால் வந்திருக்கா. இதை நினைச்சு ஒரு பிண்டம் போடு, மாத்திரை பிண்டம் ததாம்யகம்
அதனாலதான் பட்டினத்தடிகள் நான் போய் அக்னியை வைக்க மாட்டேன்னு விட்டேன். நான் குடியிருந்த கோயில் அந்த சேகரத்து மேலும் நான் வைப்பேனான்னு சொல்லி வாழை மட்டையை வச்சு இவருடைய தபஸால வாழை மட்டை பத்தி எரிஞ்சதுன்னு சொல்லுவாள். பகவத்பாதாள் பரமேஸ்வர அவதாரமா தோன்றுவாள். அவளுடைய சரித்திரத்தை எடுத்து பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியம். 5 வயசுல உபநயனமாயி 7 வயசுக்குள்ள 4 வேதங்களையும் அஷ்டபர்ஷ சதுர்வேதினே நமகான ஒரு நாம 24 நாமாக்கள் ஆச்சாரியாளுக்கு பண்ணக்கூடிய நாமாக்கள்ல அர்ச்சனை பண்ணக்கூடிய நாமாக்கள்ல அஷ்டவர்ஷ சதுர்வேதினே நமகா துவாதசாகித சாஸ்திர விதே நமகா இப்படி எல்லாம் முதல் நாமா 2வது நாமா இது. 8 வயசுக்குள்ள 4 வேதங்களையும் அத்தியனம் பண்ண 7 வயசுல முடிஞ்சுட்டாள். 8வது வயசுல சன்னியாசம். 7லேருந்து 8 ஒரு வருஷ காலம் அம்மாவுக்கு கைங்கரி பண்ணிருக்காள். 8வது வயசுல சன்னியாசம். 9வது வயசுல கோவிந்த பகவத் பாதாளுடைய தரிசனம், மகாவாக்கிய உபதேசம் நர்மதா தீரத்துல. 9லேருந்து 12 3 வருஷ காலத்துக்குள்ள சர்வசாஸ்திரங்களையும் கழிச்சு 12லேருந்து 16க்குள்ள பிரஸ்தானத்துடைய பாஷ்யங்களை எல்லாம் பண்ணி 16 வயசுலேருந்து 32 வயசுக்குள்ள 16 வருஷங்களுக்குள்ள 3 முறை பாரத தேசத்தை முழுக்க கால்நடையா பரிக்கிரமணம் பண்ணி 72 துர்மதங்களை கண்டனம் பண்ணி சண்மத ஸ்தாபனம் பண்ணி அத்வைதத்தை அசைக்க முடியாத ஒரு அஸ்திவாரத்துல ஸ்தாபனம் பண்ணிட்டு போயிட்டேன். இத்தனை காரியங்களும் எப்படி ஒரு மனுஷன் ஒரு குறுகிய காலத்துக்குள்ள செஞ்சிருக்க முடியும்னு ஆராய்ச்சிக்காரர்களுக்கெல்லாம் ஒரே பிரமிப்பா இருக்கு. இந்த பிரமிப்புக்கு என்ன காரணம்னா, நாம அவளை வெறும் மனுஷனா நம்ம லெவல்ல வச்சு எட போடுறதுனாலதான் பிரமிப்பா இருக்கு. பரமேஸ்வரன் அவதாரம் பண்ணான்னு தெரிஞ்சுட்டா அவருக்கு முடியாத காரியம் ஒண்ணு உண்டா? இந்த பெரிய ஒரு லோகக்ஷேமத்துக்காக சன்னியாசம் வாங்கிட்டாங்கணும். அவர் சன்னியாசம் பிரம்மச்சாரியா இருக்கக்கூடியவன் சன்னியாசம் வாங்கிக்கணும்னு சொன்னா அம்மாவுடைய அனுமதி வேணும், கிரஸ்தனா இருக்கக்கூடியவருக்கு பத்னியுடைய அனுமதி வேணும். 8 வயசா இருக்கிற போது ஒரு நாளைக்கு இன்னைக்கும் காலடியில் போய் பார்க்கலாம் அந்த நதி ஓடிட்டு இருக்கு. இப்ப முதலையெல்லாம் இதான் தைரியமா ஸ்நானம் பண்ணலாம். அந்த காலத்துல அது முதலைங்கிறது ஒரு சாபத்தால கந்தர்வன் முதலையா மாறி வந்த விஷயம் வந்து சங்கர விஜயத்துல பார்த்தாலும் அம்மாவும் பிள்ளையும் ஸ்நானத்துக்கு போயிருக்காள். ஸ்நானத்தை முடிச்சுட்டு கரைக்கு வந்துட்டாள் தாயா. 8 வயசு பிரம்மச்சாரி இனிமேதான் ஸ்நானத்தை முடிச்சுட்டு வரணும். ஸ்நானம் பண்ணிட்டே இருக்கிறது ஒரு முதல காலை பிடிச்சு கொடுத்து என்னமோ பிரயத்னம் பண்ணி பார்த்தால் உதறி எறிய முடியல. ஒரு மகர்ஷியுடைய சாபத்தால கந்தர்வன் ஒத்தன் முதலியா மாறி பரமேஸ்வர ஸ்வரூபமா இருக்கக்கூடிய சங்கருடைய காலை பிடிச்சதுனால அவனுக்கு சாப விமோச்சனம்னு அந்த ரிஷி சொல்லியிருக்க. இந்த காலை பிடிச்சிருக்கான். உடனே ஆச்சாரியால் கரையில இருக்கக்கூடிய அம்மாவை பார்த்து, அம்மா ஒரு முதல பிடிச்சு கொடுத்து ஆனமுட்டும் பிரயத்னம் பண்ணேன்னு உதறி எறிய முடியல. சாஸ்திர ரீதியா இருக்கு ஒரே ஒரு பரிகாரம் தான் தெரியறது, சந்நியாசம் வாங்கிட்டா அடுத்த ஜென்மான்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. இந்த ஜென்மாவில் பிடிச்ச முதல்ல 100 ஜென்மாவில் தொடர்ந்து வராதுன்னு நம்பிக்கை இருக்கு. சன்னியாசம் வாங்கிக்கிறதுக்கு உங்க அனுமதி வேணும்னு கேட்டால் இந்த மாதிரி ஒரு நிலையில ஒரு தாயாருக்கு என்ன தோணும்? நம்ம புள்ள வெள்ளை வேஷ்டியோ காவி வஸ்திரமோ அவன் பிரம்மச்சாரியோ சன்னியாசியோ எங்கேயாவது உயிரோடு நன்னா இருந்தா போதும் தானே தோணும். சரின்னு பாதி மனசோட அனுமதி கொடுத்துட்டாள். உடனே பிரேஷோச்சாரண மந்திரங்களை எல்லாம் ஜெபம் விட்டாள் ஆச்சாரியா. சாபத்தால முதலியா மாறின கந்தர்வனுக்கு விமோச்சனை ஏற்பட்டு முதல்ல விட்டு போயிடுத்து. ஸ்நானத்தை முடிச்சுட்டு கரைக்கு வந்த தாயாருடைய உள்ளம் அவ்வளவு சுலபத்துல மாறுமா? சங்கரா உனக்கு பசிக்குமே, நல்ல கட்டி தயிரா தோச்சு வச்சிருக்கேன், தயிர் சாரமா பிசைஞ்சு போடுறேன், சாப்பிடவான்னு கூப்பிட்டாளாம். அம்மா இனிமேல் என்ன போஜனத்துக்கு அழைக்கலாமா, பிக்ஷைக்குனா அழைக்கணும் அப்படின்னு கேட்டாளாம். நிஜமாவே சன்னியாசம் வாங்கி விட்டியாருனாளாம். அம்மா சன்னியாசத்துல நிஜ சந்நியாசம் பொய் சன்னியாசம் உண்டாமா? நீங்க அனுமதி கொடுத்துதானே நான் வேத மந்திரங்களை ஜெபம் பண்ணிதானே சன்னியாசம் வாங்கிட்டேன். இந்த ஆசிரமத்துடைய தர்மத்துக்கு ஏற்ப எல்லா கிரகங்களையும் தன் கிரகமா நினைக்கலாம், தன் கிரகத்தை மாத்திரம் தன் கிரகமா நினைக்கப்படாது. அப்ப உனக்கு வயதறிஞ்சு வாயறிஞ்சு யாரு அன்னம் போடுவாருன்னு கேட்டாலும் அந்த சமயத்துல கூட பால்வடிய குடி முகத்தோட சிசு நிக்கிறான். அந்த குழந்தைக்கு பசிச்சா யார் அன்னம் போடுவா தெரியலையே. அம்மா இது மட்டும் இந்த க்ஷணபரியந்தம், நீங்க மாத்திரம்தான் அன்னம் போடக்கூடிய தாயாரா இருந்தே, இனிமேல் அன்னம் போடக்கூடிய பிக்ஷ போடக்கூடிய அத்தனை ஸ்திரீகளும் எனக்கு தாயார் தாரியம்மா, பிக்ஷா பிரதா மாதரா. உனக்கு வேணா அப்படி இருக்கலாம், எனக்கு ஒரே பிள்ளையா போயிட்டு உங்க அப்பாவும் இல்லை, உனக்கு அண்ணா தம்பி அக்கா தங்க யாரும் கிடையாது. கடைசி காலத்துல தலைய கால வலிச்ச மடியில தூக்கி போட்டுண்டு காதுல தாரக மந்திரமா இருக்கக்கூடிய ராமநாமாவை சொல்லி வாயில ஒரு புட்டு கங்காஜலத்தை விட்டு எனக்கு ஆறுதல் சொல்லி அந்திம சம்ஸ்காரம் பண்ணதுக்கு ஒரு புள்ள பக்கத்துல இருக்க வேண்டாமா? ஒரே ஒரு புள்ளை ஒன்ன மாதிரி ஒரு உத்தமனா ஒரு புள்ளைய அடைஞ்சு எனக்கு கோவிந்தா குண்டிதான் கதியோ அப்படின்னு கதர்னாளாம். அம்மா கவலைப்படாதுங்கோ, சன்னியாசிகளா இருக்கிறவா யாருடைய ஸ்பர்ஷமும் ஏற்படப்படாது. இருந்தாலும் அம்மா கையை பிடிச்சிட்டு சத்தியம் பண்ணி கொடுத்தாலாம். 8 வயசு பால சன்னியாசியா இருக்கக்கூடிய பகவத் பாதா அம்மா
கடைசி காலம் நெருங்கி விடுத்துன்னு தோணித்துனா நீங்கள் உடனே என்ன ஸ்மரணம் பண்ணுங்கோ. அது ராத்திரியோ பகலோ, நான் கிட்டக்க இருந்தாலும் தூரத்தில் இருந்தாலும், நீங்கள் நினைவோடு என்ன நினைச்சாலும், நினைவில்லாமல் நினைச்சாலும், எப்படி நினைச்சாலும் சரி, நான் வந்துடுவேன். வந்த வர சமயத்தில் சாட்சாத் பிரம்மா வந்து சத்தியலோகத்தில் ஒரு நிமிஷம் வந்துட்டு போகணும்னு சொன்னால், எனக்கு சத்தியலோகம் வேண்டாம் பிரம்மா, உங்களுடைய அனுகிரகம் வேண்டாம், எங்கள் அம்மாவுடைய அனுகிரகம் தான் முக்கியம்னு சொல்லி ஓடி வந்துடுவேன். மகாவிஷ்ணு ஆவிர்பவிச்சு வைகுண்டத்தில் விஷ்ணு பார்ஷதர்கள் தான் காத்துருக்காள், விஸ்வக்சேன கருடாதிகள் தான் காத்துருக்காள். ஒரு நிமிஷம் வைகுண்டத்தில் காலெடுத்து வச்சுட்டு வரணும்னு சொன்னால், பிரபோ என்னை மன்னிச்சுக்கணும், எனக்கு வைகுண்டமும் வேண்டாம், நாராயணனுடைய பதமும் வேண்டாம், எங்கள் அம்மா தான் முக்கியம்னு ஓடி வந்துடுவேன். கைலாசநாதனாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் ஆவிர்பவிச்சு ஒரே ஒரு க்ஷணம் கைலாசத்தில் வரணும். நங்கி நந்திபங்கி ரிட்டாதையர்கள் தான் காத்துருக்காள், சங்கரன் ஈண்டெடுத்த தாயார் இந்த கைலாசத்தில் கால் எடுத்து வைக்க மாட்டாளான்னு காத்துருக்காள். ஒரே ஒரு க்ஷணம் வரணும்னு சொன்னால், எனக்கு கைலாசம் வேண்டாம், சிவசாகுத்யம் வேண்டாம், எங்கள் அம்மா தான் வேணும்னு சொல்லி எல்லாத்தையும் உதறி எரிஞ்சுட்டு ஓடி வந்துடுவேன். அதுவா நான் வரத்துக்குள்ள உங்களுடைய உயிரானது சரீரத்தை விட்டு பிரிஞ்சு கொடுத்தனா, சங்கரன் சின்ன குழந்தையா இருக்கோ சன்னியாசம் வாங்கிட்டு போனானே, வரேன் கடைசி காலத்தில் நினைச்சுக்கோமா வரேன்னு சொன்னானே, நினைச்சிருந்தேனே இன்னும் வரலையே, உயிரோ பிரிகிற மாதிரி இருக்கு, மூச்சு அடங்குற மாதிரி இருக்கே, நான் என்ன பண்ணுவேன் கவலைப்படாதுங்கோ. சன்னியாசிக்கு அக்னி சம்ஸ்காரத்துல சம்பந்தம் கிடையாது, அக்னி சம்பந்தமான காரியம் எதையும் செய்யறதுக்கு அதிகாரம் கிடையாது, இது சன்னியாச தர்மம். ஆனா சன்னியாச தர்மம் சாமானிய தர்மமா போயிடுச்சு எனக்கு, அந்த சாமானிய தர்மத்தை மீறினாலும் மீறுவேன், உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த விசேஷ தர்மத்தை மீற மாட்டேன், உங்களுக்கு நான் என் கையால சம்ஸ்காரம் பண்ணுவேன், கவலையே வேண்டாம். அந்யம்பராத்திரி சமயே சமயாந்தரேவா சஞ்சிந்தய ஸ்வவசக அவசக தவாமாம் யஷ்யாமி தத்ர சமயம் சகதம் விகாய விஸ்வாசமாப்னுகி மிருதௌ அபி சம்ஸ்கரிஷ்யகே. நீங்க விஸ்வாசத்தோடு இருக்கணும், சம்ஸ்காரம் பண்ணுவேன். சன்னியாசம் வாங்கிட்டு விதவையா இருக்கக்கூடிய தாயார அனாதையா விட்டுட்டு போயிட்டானே குழந்தைன்னு நீங்க ஒரு க்ஷணகாலம் கூட நினைக்கப்படாதம்மா. நான் இங்க பக்கத்துல வெள்ள வேஷ்டியில உங்கள் பக்கத்துல பிரம்மச்சாரியா இருந்தாக்க என்ன பலனோ அதை போல நூறு பங்கு பலத்தை அடைய போறேன். நான் சன்னியாசம் வாங்கிட்டு ஈஸ்வர தியானம் பண்ணுறதுனால பகவத் தியானம் பண்ணுறதுனால உங்களுக்கு நூறு பங்கு பலன் கிடைக்க போறது. சன்னியஸ்தவாம் சிசுரயம் விதவாம் அநாதாம் க்ஷிப்த்வேதி மாம் ப்ரதி கதாபி ந சிந்தனீயம் யாவன் மயா ஸ்திதவதா ஃபலமாபனீயம் மாதஸ்தத சதகுணம் ஃபலமஹாபயிஷ்யே. நூறு பங்கு அதிகமான பலத்தை நீங்க அடைய போறேன். கையை பிடிச்சு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு அம்மாவுடைய அனுமதியோட கடந்து வந்துட்டாள். பல வருஷங்கள் ஆயிடுத்து, ஆச்சாரியாள் காஷி க்ஷேத்திரத்துல இருக்காள். ஒரு நாளைக்கு விடுகார்த்தால நாலு மணிக்கு வழக்கம் போல கண் முழிப்பு கொடுத்துட்டு ஆரியாம்பாளுக்கு, ஆனா எழுந்திருக்க முடியலையா, கடைசி காலம் வந்து விட்டு தெரிஞ்சு போயிடுத்து. பரமேஸ்வரனை கர்ப்பத்தில் சுமந்தவளுக்கு இது கூட தெரியாமல் இருக்குமா, என் குழந்தை சாதாரணமான குழந்தையா இருக்க முடியாது, அன்னைக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தானே எட்டு வயசு குழந்தைக்கு சன்னியாசம் வாங்கிக்கணும்னு தோணுமா, சன்னியாசம் வாங்கிண்டும் நீ நினைச்சுக்கோ நான் வரேன்னு சொல்ல முடியுமா எட்டு வயசு குழந்தை, என் குழந்தை சாதாரணமான குழந்தைகளே, நினைச்சுப்போம் சங்கரா நினைச்சாளா. அடுத்த க்ஷணமே வரப்போறாள் ஆச்சாரியால் தன்னுடைய யோக சக்தியால, ஒரு க்ஷணம் அந்த ஒரு க்ஷண காலம் கூட தாமதம் இருக்கப்படாதுன்னு தன்னுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய கோபாலனை கூப்பிட்டு, எங்கள் அம்மா கடைசி தருணத்தில் இருக்காள், அம்மாவுக்கு பக்கத்தில் போய் தரிசனம் கொடுக்கணும், நீ சதுர்புஜத்தோடு வைகுண்டநாதனாக சங்கச்சக்கர கதாபத்மத்தோடு தரிசனம் கொடுக்க வேண்டாம், கிருஷ்ணாவதார காலத்தில் உங்கள் அம்மா யசோதே உனக்கு பின்னி விட்டு தலை நிறைய புஷ்பத்தை கொண்டையாக போட்டு அலங்காரம் பண்ணி ஒரு மயில்பீலியை சொல்லி நெத்தியில் ஊர்த குண்டத்தை இட்டு கண்ணில் மையிட்டு காதுக்கு மகராக்கிருதியான குண்டலங்களை போட்டு அலங்காரம் பண்ணி உன்னுடைய கழுத்தில் முக்தாகாரத்தெல்லாம் அணிவித்து கைகளில் ரத்ன கங்கணங்களை போட்டு பத்து விரலுக்கு பத்து மோதிரங்களை அலங்காரமாக பண்ணி இடுப்பில் பட்டு வஸ்திரத்தை ஒரு நீலமேக சாமலமாக இருக்கக்கூடிய சரீரத்துக்கு எதிர்ப்பதமாக வெண்பட்டை கட்டி வெண்பட்டுக்கு கான்ட்ராஸ்டாக பெல்ட் ஆட்டமாக ஒரு நீலப்பட்டை இடுப்பில் கட்டி கையில் ஒரு புல்லாங்குள்ள கொடுத்து கொம்பையும் கோலையும் இடுப்பில் சொருகி காலில் சலங் சலங்கி சந்திக்கக்கூடிய சலங்கைகளை எல்லாம் கட்டிவிட்டு உன்னை விளையாடுறதுக்காக அனுப்பினாலே அந்த கோலத்தில் வசுதேவ புத்திரனாய் தேவகி நந்தனாய் நந்த நந்தனாய் யசோதா சூனுவாக பர்காபீடனாய் நடவர வபுவாக நீ வெத்தியஸ்த பாதனாக எங்கள் அம்மாவுக்கு பின்னாடி போய் தரிசனம் கொடுத்து உங்கள் அம்மா இடுப்பில் கட்டி வச்சிருக்கக்கூடிய நீலப்பட்டால எங்கள் அம்மாவுடைய கண்ணீரை தொடச்சி அனுகிரகம் பண்ணோம். சுவாமி தேசிகன் சொன்ன மாதிரி அதராஹிதாரூவம்சநாளாக மகுட அலம்பி மயூர பிஞ்சமாலாக
ஹரிணீரஷிலா விபங்க நீராக பிரதிபாசந்து மமந்து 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 மமந்தி. இப்படி போய் நிற்கணும்னா அதாவது பகவத்பாதாலே ஒரே க்ஷணத்துல பேர்க்கலாம், போனா என்னாகும், என் சங்கரன் வந்திருக்கான்னு புள்ளேங்கிற பாஷம்தான் பொங்கிண்டு வரும் ஆரியாம்பாளுக்கு. அந்த பாஷம் வந்தா மறுபடியும் ஒரு ஜென்மா வந்துட போறதே, மறுபடியும் ஜென்மா வரப்படாதுங்கிறதுக்காக கிருஷ்ண தரிசனம் பண்ணி வச்சாள். குலதெய்வத்துடைய தரிசனத்தை அங்கேருந்து சுவாமி ஆச்சாரியாளுடைய ஆக்கிக்கு கட்டுப்பட்டு குலதெய்வமா இருக்கக்கூடிய கோபாலன் வந்து விட்டாள். அம்மாவை முள்ள அம்மான்னு சந்தமான குரல்ல குரல் கொடுத்தாளா. அங்கேருந்து ஆரியாம்ப யாரு கண்ணை சரியா திறந்து பார்க்க முடியல, யாருன்னு கேட்டாளா. முள்ள ஆரியாம்பாளுடைய கையை தன்னுடைய பிஞ்சு கையில் எடுத்துட்டால் பாலகிருஷ்ணனா இருக்கக்கூடிய சுவாமி கையை தொட்டா கையில் இருக்கக்கூடிய ரத்ன கங்கடங்கள் அதெல்லாம் இடறது. நீ யாருன்னு கேட்ட, நீ என் சங்கரனா இருக்க முடியாது, சங்கரன் சன்னியாசி, அவனுக்கு ஆபரணம் கிடையாது, நீ யாரு, கையில் ஆபரணங்கள் தான் இடறதே, நீ யாருன்னு கேட்டாளா. உங்க குலதெய்வம் கிருஷ்ணன் உங்களுடைய புள்ள சங்கரனுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு கடைசி காலத்துல உங்களை அழைச்சின்னு போறதுக்காக வந்திருக்கேன். இதோ பாருங்கோ வைகுண்டம் மகாலட்சுமி தாயாரோட சேஷ தல்பத்துல சுவாமி காட்சி அளித்துட்டு இருக்காள். திவ்ய சிம்மாசனத்துல சமயத்தை உட்கார்ந்துட்டு இருப்பாள் நாராயணன். பக்கத்துல விஷ்ணு பார்ஷதர்கள் தான், நித்தியசூரிகள் தான் கைங்கரம் நிற்கிறாள். இந்த வைகுண்டம் வேணுமா, விஷ்ணு பதம் வேணுமா? இன்னொரு பக்கத்துல பாருங்கோ மகா கைலாசன் கங்காதரனாக, சந்திரசூடனாக, உமாகாந்தனாக, கௌரிசங்கரனாக சுவாமி அம்பாளை பக்கத்துல வச்சுட்டு ரிஷ்பாரூடாளாக தரிசனம் கொடுத்துட்டு இருக்காள். நந்திகேஸ்வரர் முதலிய சிவபக்தர்கள் எல்லாம் சூழ்ந்து இருக்கிறாள். இந்த சிவசாகுஜ்யம் வேணுமா, கைலாச பதம் வேணுமா, விஷ்ணு பதம் வேணுமா, விஷ்ணு சாகுஜ்யம் வேணுமா சொல்லுங்கோ, அழைச்சிட்டு போறேன்னா. நீ என் குலதெய்வமான கோபாலனா இருக்கலாம், வைகுண்டத்தையே கொடுக்கறதுக்கு சக்தி கொண்டவனா இருக்கலாம், கைலாசத்தை காட்டி கொடுக்கக்கூடிய பிரபுவா இருக்கலாம், எனக்கு வைகுண்டம் வேண்டாம், விஷ்ணுபதம் வேண்டாம், கைலாசம் வேண்டாம், சிவசாகுஜ்யம் வேண்டாம், கிருஷ்ணா நீயும் வேண்டாம், என் சங்கரன் வேணும்னாளா. சொல்லிகிட்டே இருக்கும்போது சரீரத்தை விட்டு பிராண வியோகம் ஏற்பட்டு கொடுத்து அடுத்த க்ஷணமே ஆச்சாரியால் யோக சக்தியால் வந்துவிட்டார். பகவான் கலந்து கேட்டார். கோபாலன் தன் தாயாரை மடியில போட்டுண்டு அஞ்சு ஸ்லோகங்கள் மாதிரிகா பஞ்சகம்னு கதை இருக்கார் ஆச்சாரியார். உலகம் முழுக்க மித்தே பிரம்மம் உண்டுதான் சத்தியம்னு சொன்னேன், பிரம்ம சத்தியம் ஜெகன் மித்யா ஜீவோ பிரம்மேவன் அபரகான்னு சொன்னேன், இப்பவும் உலகம் முழுக்க மித்தியாதான் தெரியுது, அம்மா மாத்திரம் எனக்கு மித்தியா தெரியலையே. அஸ்தம் தவதியம் பிரசூதி சமய துர்வார சுலவியே தனுஷோஷனம் மலமயி ஷய்யாச்ச சம்வத்சரி ஏகஸ்யாபி ந கர்ப்பபாரபரண க்லேஷஸ்ய யஸ்யாக்ஷமஹ தாதும் நிஷ்க்ருதி முன்னதோ பிதனயஹ தஸ்யை ஜனன்யை நமஹ. அம்மா, உங்க கர்ப்பத்துல நான் உள்ள பிரவேசம் பண்ண காலத்தில் இருந்து கர்ப்பத்திலேருந்து என்ன வெளியில ஒரு குழந்தையா ஈண்டெடுத்த காலம் பரியந்தம், அதுக்கப்புறம் என்ன ஒரு ஆளாக எடுத்து வளர்த்து நான் சன்னியாசம் வாங்கிக்கிற மட்டும் எத்தனை உபகாரங்கள் பண்ணிருப்பேள். அப்பேற்பட்ட உபகாரங்கள்ல ஒரு உபகாரத்துக்கு கூட பரமேஸ்வரனே உத்தம புத்திரனா வந்து ஜென்மா முழுக்க கைங்கரியம் பண்ணா கூட ஒரு உபகாரத்துக்கு கூட பிரதிபகாரம் செய்ய முடியாதே அம்மா. கர்ப்பம் தரிச்சு மசக்க என்ற உபாதி ஏற்பட்டு நீங்க சமப்பட்டேளே, அதுக்கு ஈடு செய்ய முடியுமா? அடிப்படை கிட்ட நெருங்க முடியாமல் தவிச்சேளே, அதுக்கு ஈடு செய்ய முடியுமா? அஞ்சு மாசம் ஆன உடனே வயசான பாட்டி உள்ள இருக்கக்கூடிய சிசுவான நானும் நீங்களும் சௌக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக வழக்கண்ணியை கொடுத்த பொழுது நாக்கையும் மூக்கையும் அடக்கி என்னுடைய க்ஷேமத்தை உத்தேசம் பண்ணி வழக்கண்ணியை குடிச்சேளே, அதுக்கு ஈடு செய்ய முடியுமா? ஏழு மாசம் ஆன உடனே நிறமாச கர்ப்பிணியா இருக்கிற பொழுது கொஞ்சம் படுத்துக்கணும் தோணுமாம், படுத்துக்க முடியாதாம், உட்காரம் தோணுமாம், உட்கார முடியாதாம், நிற்கணும் தோணுமாம், நிற்க முடியாதாம், படுத்துக்கவும் முடியாமல், உட்காரவும் முடியாமல், நிற்கவும் முடியாமல் பெருமூச்சு விட்டுண்டு சிரமப்பட்டேளே, எங்கேயாவது கொஞ்சம் பக்கவாட்டிலையோ குப்பிடிக்க படுத்துட்டாலோ உள்ள இருக்கக்கூடிய குழந்தைக்கு ஆபத்து வந்துடுமோன்னு மல்லாக்க படுத்துட்டு பெருமூச்சு விட்டேளே, அதுக்கு ஈடு செய்ய முடியுமா? நிறமாச கர்ப்பிணியா இருக்கிற போது பிரசூதி வாயு என்ற காத்தானது கர்ப்பத்துல இருக்கக்கூடிய குழந்தையான என்ன வெளியில கொண்டு வந்து தளர்ற பொழுது பிரசவேதனை தாங்க முடியாமல் ஹே கிருஷ்ணா ஹே கோபாலா ஹே ராமா ஹே சங்கரானு பகவன் நாமாவை சொல்லி கதறினேளே, அந்த கதவுக்கு பிரச்சுபகாரம் செய்ய முடியுமா? நான் சின்ன குழந்தையா இருக்கக்கூடிய சமயத்தில் நீங்க பத்தியமா சாப்பிடணும்னு சொல்லி பக்கத்துல இருக்கிறவாள்லாம் முச்சு முச்சு பிளாச்சலையை சாப்பிடுற போது நீங்க மாத்திரம் பத்தியமான ஆகாரம் பண்ணேளே, அதுக்கு ஈடு செய்ய முடியுமா? அது மாத்திரம் இல்ல, சின்ன குழந்தையா இருக்கக்கூடிய எனக்கு மாந்தம் வந்த பொழுது எனக்கு குணமானும்னு நீங்க உப்பில்லாத பத்தியம் இருந்தேளே, அதுக்கு ஈடு செய்ய முடியுமா? மலச்சிக்கல் ஏற்பட்டு ரெண்டு நாள்
நாளைக்கு மலர் விசர்ஜனம் பண்ணாமல் ஒரு நாளைக்கு மூணாவது நாள் உங்க மடியில படுத்திருக்கக்கூடிய சின்ன குழந்தையான நான் அப்படியே மலர் விசர்ஜனம் பண்ணிவிட்டா புடவையெல்லாம் வீணா போயிடுத்து, நமக்கு சுத்தம் பண்ணக்கூடிய வேலை எக்ஸ்ட்ராவா வந்து விட்டு நினைக்காமல் குழந்தையோட வயசுல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வெளியில் வந்து விட்டு நல்லவேளை குழந்தையோட ஆரோக்கியம் சரியா பிடித்து நினைச்சு சந்தோஷப்பட்டாலே அதுக்கு ஈடு செய்ய முடியுமா? இது மாதிரி எத்தனை தியாகங்கள் பண்ணிருப்பேன், ஒரு தியாகத்துக்கு கூட ஈடு செய்ய முடியாத அம்பாவுக்கு நமஸ்காரத்தை தவிர நான் வேற என்ன செய்வேன்? சாட்சாத் பரமேஸ்வரன் வாக்கால பகவத் பாதாள் வாக்காலும் சொன்னாள், பிரசூதி சமய துர்வார சுலவியதனுஷோஷணம் மதமயி பகவத்பாதாள் குருகுலவாசம் பண்ற போது ஒரு நாளைக்கு அறியாம்பாள் தனியா இருக்காள். பகவத்பாதாளுக்கு உபநயனம் ஆனதுக்கு முன்னாடியே சிவகுரு பகவான் போய் சேர்ந்து விட்டாருன்னு சிவசங்கர விஜயங்கள்ட இருக்கு. தனியா இருக்காள், விதவையா இருக்கக்கூடிய தாயார். ஒரு நாளைக்கு விடுகாரத்தால் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் முன்னாடி ஒரு சொப்னம், அந்த சொப்னத்துல தன்னுடைய பிள்ளை சங்கரன் காவி வஸ்திரம் தெரிச்சு தண்ட கமண்டுலு ஏந்தி சன்னியாசியா போற மாதிரி சொப்னத்தை பார்த்து உடனே பதறி பெற்றாளாம். உடனே எழுந்த உடனே ஓடினாள், குருகுலத்தை நோக்கி ஓடினாள். இவ வந்து சேரத்துக்குள்ள உதயம் ஆயிடுச்சு. ஆச்சாரியால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஸ்நானம் பண்ணி சந்தியாவனம் பண்ணி சபிதாதாரத்தை முடிச்சு விட்டு இன்னும் சில சிஷ்யாலோடு சேர்ந்து சதீர்த்தர்களோடு சேர்ந்து காட்டில் போய் வைதிகர்மாவுக்கு தேவையாக இருக்கக்கூடிய சமித்து முதலிய திரவியங்கள் தான் கிரகிக்கிறதுக்காக போயிருக்காள். இங்கே வந்து பார்த்தா சங்கரனை காணறதுக்கு இல்லை, ஒரேடியா ஒரே பரபரப்பில் இருக்காளோன்னு. நிஜமாகவே சங்கரன் சன்னியாசம் வாங்கி விட்டா போல் இருக்கு. நம்ம இடத்துல அனுமதி கேட்டால் நாம் அனுமதி கொடுக்க மாட்டோமோன்னு தயங்கிண்டு சொல்லாமல் கொள்ளாமல் சன்னியாசம் வாங்கிட்டோம் போல் இருக்குன்னு ஹோனு அழ ஆரம்பிச்சுட்டாள். மீதி இருக்கக்கூடிய குழந்தை எல்லாம் நண்டு சிந்து அப்படி இருக்கு குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகள். அவளுக்கு ஒன்றும் புரியல, சங்கரனுடைய தாயார் வந்திருக்க என்னமோ அழறா, பெரிய ஆபத்து ஏதோ வந்திருக்கு, என்ன ஆபத்துன்னு தெரியல. இவாளும் சேர்ந்து அழுதுருக்க அரை மணி நேரத்துக்குள்ள சமித்த சேகரிச்சுட்டு ஆச்சாரியால் வந்துட்டா. வந்து பார்த்தா குருகுலம் முழு கதறின் இருக்கு. உங்களுடைய புத்திர பாஷத்தால அரை மணி நேரத்துக்கு குருகுலம் முழுக்க கதரும்படியா வச்சுட்டாளே, அப்பேற்பட்ட தாயாருக்கு நமஸ்காரத்தை தவிர நான் வேற என்ன செய்வேன்? குருகுலம் உபசித்திய ஸ்வப்ன காலே துதிருஷ்ட்வா யதி சமுச்சித வேஷம் பிராருதோ மாம் த்வமுச்சைகி குருகுலமத சர்வம் பிராருதத்தே சமக்ஷம் சபதி சரணயோஸ்தே மாதரஸ்து பிரணாமா. ஒரு பிள்ளை கடைசி காலத்துல அப்பாவையோ அம்மாவையோ மடியில் தூக்கி போட்டுண்டு கங்கா ஜலத்தை வாயில விடணும், அதுக்காக தான் எல்லா கிரகத்திலையும் கங்கா சும்ப வச்சுருப்பாள். திடீர்னு யாருக்காவது ரொம்ப ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு, புழைக்க மாட்டாள், தெரிஞ்சு போயிட்டா கங்கா சும்ப உடச்சி அந்த கங்கா ஜலத்தை வாயில விடணும். கங்கா ஜலம் இல்லைன்னா வருஞ்சலத்தையாவது கங்கை கங்கைன்னு சொல்லி விடணும். கங்கை ஓடக்கூடிய காசி கஷேத்திரத்துல இருந்தேன், உங்க வாக்குல கடைசி தருணத்தை ஒரு பொட்டு கங்கா ஜலம் பண்ணுறதுக்கு பாக்கியம் இல்லாதவன் நான் போயிட்டேன். நான் வெள்ள வேஷ்டியில் இருந்திருந்தா, நான் பிரம்மச்சாரியா இருந்தா உங்களுக்கு வருஷா வருஷம் திதியில பிரத்யாந்திக சாந்தம் பண்ணியிருப்பேன். அந்த ஹோமம் பண்ண அன்னத்துல மிச்சம் ஒரு கொட்டப்பா களவெடுத்து பிதிருவர்ணம் பண்ணிருக்கக்கூடிய அந்த வேதவித்துடைய இலையில ஸ்வதேயம்னு, பிதர்களுடைய பத்னி ஸ்வதான்னு பேரு, இவ்வளவு ஸ்வதா ஒரு ஸ்தானத்துல நீங்க ஏத்துக்கணும்னு அர்த்தம், ஸ்வதேயம்னு வச்சிருப்பேன். அந்த மாதிரி சாந்தம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதிகாரியா இல்லாம போயிட்டேன், சன்னியாசம் வாங்கி விட்டேன். கடைசி காலத்தில் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ காதில் போய் தாரகநாமா ராமநாமாவை போய் ஓதணும். பரமேஸ்வரன் 24 மணி நேரம் ராமநாமாவை ஜபம் பண்ணக்கூடிய காசி கஷேத்திரத்தில் இருந்தேன், ஆனால் உங்கள் காதில் வந்து தாரகநாமா ராமநாமாவை ஓதக்கூடிய பாக்கியம் இல்லாதவன் நான் போயிட்டேன். இந்த மூணு அபச்சாரங்களையும் மனசில் வச்சுண்டு எனக்கு ஒரு காலம், கடைசி காலம் வரும்போது எனக்கு ஒரு ஆபத்து வரும்போது நீங்கள் கருணை பண்ணாமல் இருக்கக்கூடாது, உங்கள் கிருபை தான் எனக்கு ரக்ஷே. நதத்தம் மாதஸ்தே மரண சமயே தோயமபிவ ஸ்வதாவானோதேயா மரண திவசே ஸ்ராத்த விதினா நஜப்தோ மாதஸ்தே மரண சமயே தாரகமனுஹு யகாலே சம்ப்ராப்தே மயி குருதயாம் மாதரதுலாம் முக்தாமணிஸ்த்வம் நயனம் மமேதி ராஜேதி ஜீவேதி சிரம் சுதத்வம் இத்துக்தவத்யாஹ தவ வாசி மாதா ததாம்யகம் தண்டுலமேவ சுஷ்கம். வாய் நிறைய கூப்பிடுவேளே
என் கண்மணியே, என் ராஜாவே, என் செல்லமே, முத்தே, இப்படியெல்லாம் பிரியமா பிரியத்தை வருஷிச்சு கூப்பிட்ட இந்த வாயில காஞ்ச வரட்டு அரிசிய போய் ஆஸ்திய துண்டுதம் சம்ஸ்கிருத்த வாக்கரிசின்னு தமிழ்ல சொல்றோம். இது ஒண்ணுதானே போட முடியறது, எப்பேற்பட்ட புத்திரனா இருந்தா என்ன வளர்த்த கடா மார்பல் பாஞ்சதுன்னு சொல்லுவா. அக்னியை இத்தனை நாள் ஆராதிச்சா அந்த வளர்த்த அக்னியானது மார்பல் தானே கடைசியில வைக்கும்படியா இருக்கு. வேற ஒன்றும் செய்ய முடியுது அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ. இப்படி சொன்ன உங்க வாக்குல போய் நான் காஞ்சி அரிசிய போடுறேன்னு கதர்நாள் ஆச்சாரியாள் இத்துப்த அவத்தியாகம் தண்டுதமே வசுஷ்கம் அம்பேதி தேதி சிவேதி தஸ்மின்னு பிரசூதி காலே யதவோச்ச உச்சைகி ஸ்ரீகிருஷ்ண கோவிந்த ஹரே முராரேதி அகோ ஜனன்யே ரச்சிதோ யமஞ்சலிகி. பிரசவ காலத்தை பிரசூதி வாயு வெளியில கொண்டு தள்ளுற போது தாங்க முடியாத வேதனையோட புருஷால் யாருக்குன்னு தெரியாது, தெரிஞ்சுக்க முடியாது. இந்த திண்மாவில் ஸ்திரீகளுக்கு தான் தெரியும் பிரசவ வேதனைனா என்னன்னு தெரியும். அந்த பிரசவ வேதனை தாங்க முடியாமல் அம்மாவை கூப்பிட்டேளே, அப்பாவை கூப்பிட்டேளே, பரமேஸ்வரா, ஹே கிருஷ்ணா, கோபாலா, முகுந்தா, முராரேன்னு பகவன் நாமாவை சொல்லி கதர்னேளே. அப்பேற்பட்ட தாயாருக்கு இந்த அஞ்சலியை தவிர நான் வேற என்ன செய்வேன்? அம்பே தி தாத்தேதி சிவேதி தஸ்மின் பிரசூதி காலே யதவோ செவுச்சைகி ஸ்ரீகிருஷ்ண கோவிந்த ஹரே முராரேதி அஹோ ஜனன்யை ரச்சிதோ யமஞ்சரிகி. தன்னுடைய கையால் அம்மாவுக்கு சம்ஸ்காரம் பண்ணாள்னு சரித்திரம். பரமேஸ்வர சுரூபமான பகவத் பாதா அம்மாவுக்கு ஒன்றும் செய்ய முடியலே, பிரச்சியே செய்ய முடியலேன்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணி கண்ணு கண்ணீருமா சம்ஸ்காரம் பண்ணாள்னு சொன்னான். பகவத் பாதாளுடைய பாத தூடிய அணுகிறதுக்கு கூட யோகியதை இல்லாத நாமல்தான் தாயாருக்கு என்ன செஞ்சா என்ன? அதனால்தான் ஆச்சாரியால் ஒரு இடத்துல சொன்னாள், கெட்ட புள்ள உண்டு உலகத்துல, கெட்ட தாயாரே கிடையாது. அவ ஒரு சகோதரியாகவோ மாட்டி பொண்ணாகவோ மாமியாராகவோ நாத்தனாராகவோ இருக்கும்போது கெட்டவளா இருக்கலாம். தாயாருங்கிற ரோல்ல அவ கெட்டவளா இருக்கவே முடியாது. குபுத்ரோஜாயே தா கொச்சிதபி குமாதா நபவதி. இப்பேற்பட்ட தாயார் தெய்வத்துக்கு மேல தெய்வம் கண்ணுக்கு தெரியாத வஸ்து, கண்ணுக்கு தெரியக்கூடிய தெய்வம் தாயார். அப்பேற்பட்ட தாயாருக்கு கைங்கரியம் பண்ண வேண்டிய கடமை இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளையும் அம்மாவுக்கு செய்ய வேண்டிய சுசூஷையை ஒதுக்கி வச்சுட்டு அந்த கைங்கரியம் பண்ணாம போயிட்டான்னா அவனுக்கு என்ன பாபமோ அந்த பாபம் என் ராமன் காட்டுக்கு போகணும்னு நினைச்சவனுக்கு வந்து சேரட்டும். அபாஸ்யமா திருசுஷ்ரூஷாம் அனர்த்தே சோவதிஷ்டதாம் தீர்கபாகுர் மகாபக்ஷாஹ யஸ்யார்யோனுமதே கதஹ. சபதம் பண்ண பரதனை பார்த்து உச்சி முகந்து பார்த்து பக்கத்துல உட்காத்தி வச்சுட்டு கண்ணீரை தொடச்சு நீ எனக்கு துக்கம் ரெண்டு பங்காயிடுச்சு, நான் உன்னை போய் சந்தேகப்பட்டுட்டேனே, நீ பரமக்ஷேமத்தை அடைய போறே, சாதுக்களின் லோகத்தை அடைய போறே, நீ பிரதிஜை பண்ணக்கூடிய உனக்கு சாதுக்கள் லோகம் காத்துருக்குன்னு பகவனுக்கு ஆறுதல் சொன்னாள் கௌசல்யா தேவி. மேல அழுதுண்டே அப்பாவுக்கு சம்ஸ்காரம் பண்ணோம். சம்ஸ்காரம் பண்ணாமல் ரொம்ப நாள் வச்சுக்கப்படாது. சம்ஸ்காரம் பண்ணி 12வது நாள் அண்ணி துவாதசேக நீ சம்பிராப்தே ஸ்ராத்த கர்மாணி அகாரயத்து. 12வது நாள் செய்ய வேண்டிய சாத்தாதி கர்மாக்கள் எல்லாத்தையும் பரதன் பண்ணி முடிச்சு 13வது நாள் அன்னைக்கு அந்த வேதவித்துகளுக்கும் இன்னும் தகுந்த சத்பாத்திரங்களுக்கெல்லாம் ஏராளமா தானங்கள்லாம் பண்ணாள் அப்படின்னு சொல்லி தசரதனுடைய சத்கதியை சொல்லி இன்னைக்கு பூர்த்தி. இந்த பரதசபதத்தில் இன்னும் சில ஸ்லோகங்களுக்கு முக்கியமான சில ஸ்லோகங்களுக்காக வியாக்கியானம் பண்ணி சொல்லணும். நாளைக்கு பகவானுடைய பிரேரணை எப்படி இருக்கோ அதை பொறுத்து மேலே சொல்லி இந்த கௌசல்யாதேவி சமாதானம் சொன்ன விஷயங்கள் சின்ன விஷயங்கள் சொல்லணும். அதை சொல்லி நாளைக்கு பரதன் புறப்படக்கூடிய சரித்திரம் குகப்படலமாவது நாளைக்கு முடிச்சுடணும்னு மனசில் இருக்குது. சுவாமி எப்படி அனுகிரகம் பண்ணுறாரோ தெரியாது. குகப்படலம் ரொம்ப கம்பராமாயணத்தில் ரொம்ப உத்கிருஷ்டமான பாகவது, ரொம்ப ரெண்டு பாகவதத்துவர்கள் சந்திக்க போகிறாள், பரம உத்தமமான பாகம். எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையணும். இன்னைக்கு பிரவச்சனம் கேட்ட பக்தர்கள் எல்லாருக்கும் ஏற்கனவே நல்ல பக்தர்கள் தான் கேட்டுருக்கா, இருந்தாலும் மாதாவிடத்தில் இன்னும் பக்தியோடு இருக்கணும், மாதா பிதாவை நன்னா ஆராதிக்கணுங்கிற எண்ணத்தை சுவாமி சீதா ராமச்சந்திரமூர்த்தி எல்லாருடைய மனசுலையும் கொடுத்து சமுதாயம் முழுக்க அதனால க்ஷேமத்தடையணும், ராஷ்டிரமும் உலகம் முழுக்க மாதிருபக்தியால சபரி கண சத்குண சம்பிருத்த கேலி தலே
ஜய ஜய ஹே மகிஷாசுர மர்த்தினி ரம்யகபர்த்தினி ஷைல சுதே கோஷகுல தோஷஹர வேஷமுபயாந்தம் பூஷஷத தூஷக விபூஷண கணாட்யம் புக்திமபி முக்திமதி பக்தி சுததானம் வாதபுர நாதமிமமாதனுஹ்ருதப்ஜே பாபபவ தாபபர கோபசமனார்த்த ஸ்வாசகர பாச மிருது ஹாச ருச்சி ரஸ்யம் ரோகஜய போக பய வேகஹரம் ஏகம் வாதபுர நாதமிமம் ஆதனுஹ்ருதப்ஜே குருவாத புரீஷ பஞ்சகக்ஷ்யம் ஸ்துதிரத்னௌ பட்டதாம் சுமங்கலம் ஸ்யாத் ஹ்ருதி சாபி விஷேத் ஹரிஸ்வயம் து ரத்தினாதாயுததுல்யதேகாந்தி நாராயண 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 மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமகிதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திர ஸ்வரூபாய பாராயண பராகச ராமச்சந்திராஸ்ரயாக்யாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம் ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜெய ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜெய ஸ்வஸ்தி ப்ரஜாபிய பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மகீம் மகீஷாஹ கோப்ராஹ்மணேப்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து ஸ்ரீராமச்சந்திரஹ ஸ்ரித பாரிஜாதஹ சமஸ்த கல்யாண குணாபிராமஹ சீதா முகாம் போருக சஞ்சரீகஹ நிரந்தரம் மங்களமாசனோது காயேன வாசா மனசா இந்திரியைர்வா புத்தியா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணயேதி சமர்ப்பயாமி த்வதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ சமர்ப்பயே தேன த்வதங்கிரி கமலே ரதிம் மே யச்சசாஸ்வதீம் யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் து யத் பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே விசர்கபிந்து மாத்ராஷ்ச பதபாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யக்ஷாட்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரயே நமஹ குருவாயூரப்பா சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவர்க்கே பாதுகே சரணம்.